Hare Rama, Hare Rama, Rama Rama.
Krishna, Krishna, Hare, Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Hare
ज्ञानवैराग्यभूषणम् श्रीमद्वेङ्कटनाथार्यम् वन्दे वेदान्तदेशिकम् लक्ष्मीनादसमारम्भाम् नादयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्ताम् वन्दे गुरुपरम्पराम् यो नित्यमच्युतपथाम् भुजयुग्मरुग्म व्यामोहतस्थितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणम् प्रभत्ये भूतम् सरश्च महदाव्यपट्टनाद श्रीभक्तिसारकुलशेखर योगिवान् भक्ताङ्ग्रिरेणुपरकालयतीन्द्रमुत्राम् श्रीमत्पराङ्गुसमुनिम् प्रणतोऽस्मि नित्यम् नाम सङ्कीर्तनम् यस्य सर्वपापप्रणाशनम् प्रणामो दुःखशमनः नमामि हरिम् परम् वसुदेवसुतम् देवम् कंसचानूरमर्दनम् देवकी परमानन्दम् कृष्णम् वन्दे जगद्गुरुम्। ಕುಂಡಲೀಕ ಸಾರೀಕಾ ಭಕ್ತನಾಗಿ ಅಂದರೀ ಸಾರೀಕಾ ಕ್ಷೇತ್ರನಾಗಿ ಸುಕಾರಾಂ ಸಾರೀಕಾ ಸದ್ಗುರುವನಾಗಿ ವಿಠೋಭಾ ಸಾರೀಕಾ ದೇವನಾಗಿ ಇನ್ನಿಕ್ಕೆ ರೊಂಬ ಪುಣ್ಯಮಾನ ಒರು ದಿನ ಪಲಕೋಡಿ ಜನ್ಮಾವುಡೆಯ ಪ್ರಯೋಜನ ಇನ್ನಿಕ್ಕೆ ಲಭಿಚ್ಚಡನ್ನು ಕರೆಯವಾಚಾರ ಆಷಾಢ ಶುಕ್ಲ ಏಕಾದ ಪಾಂಡುರಂಗನುಡೆಯ ವಿಶೇಷಮಾನ ஒரு தினம் நிஜமாகவே இன்னைக்கு உயிர் வாழணுன்றது பரம அனுகிரகம். ஏன்னா லோகத்தில் எத்தனையோ நாட்கள் வரது போயிட்டு, ஆனால் ஏகாதசிக்கு சமமான ஒரு புண்ணியமான தினம் எதுவும் இல்லை அப்படின்னு எல்லா பெரியவாளும் பார்த்துக்கலாம். அதிலேயும் சில ஏகாதசிகள் ரொம்ப விசேஷமாக இருக்கு. வைகுண்ட ஏகாதசி, கைசிக ஏகாதசி, குருவாயூர் ஏகாதசி, இந்த மாதிரி ஏகாதசிகளில் சிலதெல்லாம் அதிவிசேஷமாக இருக்கு. அதுலேயும் ஆஷாட சுக்ல ஏகாதசி ரொம்ப விசேஷம். ஏன்னா பாண்டுரங்கன் அத்தியாச்சரியமானவன், லீலா வைபவங்களுக்கு எல்லை நிலம்னு சொல்லும்படியான ஒருவன் இந்த பாண்டுரங்கன். இந்த பாண்டுரங்கன் ரொம்ப சௌலபியம்னு எல்லா பெரியவாளுமே அனுபவிக்கிறார். பாண்டுரங்கன் வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டான். அத்தனை பேருக்கும் பாண்டுரங்கன்னா ஒரு தனி வீடுதான். அது வடதேசத்தில் இருக்கிறவாளோ இல்லாட்டி தென்தேசத்தில் இருக்கிறவாளோ, அவள் எந்த ஜாதியில் இருந்தாலும், எந்த மொழி பேசுகிறவாளாக இருந்தாலும், எந்த சம்பிரதாயத்தில் இருந்தவாளும், அத்தனை பேருக்கும் பொதுவான ஒருவன் இந்த பாண்டுரங்கன். அது கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயமோ, இல்லைன்னு சொன்னால் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயமோ, இல்லைன்னு சொன்னால் சங்கரருடைய சம்பிரதாயமோ, மத்வ சம்பிரதாயமோ, எல்லா சம்பிரதாயங்களையும் கடந்து இருக்கக்கூடிய ஒருவன்
இந்த பாண்டுரங்கன் பண்டரிநாதன் பத்மாயுதன் விசோபா விட்டல் விட்டல் சௌலபியமூர்த்தி பகவானுடைய சௌலபியம்தான் அச்சாவதார நிலைன்னு சொல்றோம். கோவில்கள்ல சிலாரூபம் ரொம்ப சுலபம், ரொம்ப சௌலபியம். பெரியவா வியாக்கியானம் பண்ணும்பொழுது சொல்றா, யாருக்காவது ஒருத்தனுக்கு ரொம்ப தாகமா இருக்கு, அவனுக்கு ரொம்ப தாகத்தை தவிக்கிறான், எனக்கு ஜலம் வேணும்னு யாரிடத்துலயா போய் கேட்டான்னா, அவ உடனே ஜலம் தானே, கவலையே படாத, பிரகிருதிக்கு அப்பாற்பட்டு அற்புதமான ஒரு ரதா நதி ஓடுற, அங்க போய் ஜலம் சாப்பிட்டு வானா போடான்னு சொல்லிட்டு வந்துடும். அந்த மாதிரி இந்த பரமபதத்தில் இருக்கிற தத்துவம், பரதத்துவம்னு சொல்றனே, அந்த தத்துவம் பரமபதத்துல ஓடுற விரஜா நதி போல ரொம்ப தூரமா இருக்கு. அவசர தாகத்துக்கு உடனே ஜலம் சாப்பிடல, அதனால அதுவும் சுகமா இல்லை. அதற்கு அடுத்ததாக ஷீராப்தி திருப்பாக்கடல்ல சொல்றோம், அது எப்படின்னு கேட்டா, நல்லா தாகம் எடுக்கிறோம், அதுவும் மேகத்துல ஜலம் நிறைய இருக்க, போய் ஒரு ரெண்டு பேர் குடிச்சிட்டு வாங்கோ அப்படின்னா, யாராவது மேகத்தை போய் மேகத்துக்குள்ள போகலாம், ஜலத்தை சாப்பிட முடியுமா? அதனால இந்த வியூகம்னு சொல்லப்படுகின்ற திருப்பார்கடல் தத்துவமும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள் இருக்கே அப்படின்னு பார்த்தோம்னா, அதெல்லாம் எப்படின்னு கேட்டா, மழை காலத்துல மடுவுல தேங்குற ஜலம் போல, அந்த மழை காலத்துல இந்த ஆறு குளம் ஏரிகள்லாம் ஜலம் தேங்கும், மழை முடிஞ்சு போன பிறகு பார்த்தா ஜலம் பத்தி வரும். அந்த மாதிரி இந்த ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள் எல்லாம் அந்தந்த காலத்துல இருந்தவாளுக்கு உபயோகமா இருக்கே, ஒழிய பின்னாடி வரவாளுக்கு கொஞ்சம் சமமாத்தான் இருக்கு. சரி, அந்தர்யாமி தத்துவம் இருக்கே அப்படின்னு கேட்டா, அது எப்படின்னு கேட்டா, நீங்க இருக்கல நீ பூமியில நிக்கிறியே, உன்னிடத்துல ஒரு 300 அடி தோண்ட தோண்டிட்டேன்னு சொன்னா, அவ்வளவு அழகா ஜலம் இருக்கு, நன்னா சாப்பிடும் தான். 300 அடி முதல்ல தோன்றதுக்கு தெரியணுமே, தோன்ற பிறகு ஜலம் கிடைக்கணுமே, அந்த ஜலம் இருக்கிறத கண்டுபிடிக்கணுமே, அப்புறம் அந்த ஜலத்தை சாப்பிடணுமே. அதனால அதுவும் நம்முடைய பக்தி தாகத்தை தணிக்க உதவதில்லையா? அப்ப எதிரா ரொம்ப சுலபம்னு கேட்டா, கலியுகத்துல அர்ச்சாவதார மூர்த்திகள், கோவில்ல சிலாரூபம் இருக்கே, கோவில்லையும் சிலாரூபம், நம்மாட்டிலையும் சின்ன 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 விக்கிரகங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் அர்ச்சாவதார மூர்த்திகள்னு பேர். இந்த அர்ச்சாவதார மூர்த்திகள்லாம் எப்படின்னு கேட்டா, ரொம்ப தாகமா இருக்குதோ பானையில இருக்க ஜலம் எடுத்து சாப்பிடுன்னு சொல்றமே, அந்த மாதிரி டக்குனு எடுத்து அனுபவிக்கும்படியா இருக்கின்றதாம் இந்த அர்ச்சாவதார மூர்த்திகள், கோவில்கள்ல இருக்கிற சிலாரூபங்கள். ஏன்னா எப்ப வேணா ஓடி போய் எடுத்து பார்த்துட்டு வந்துடலாம்படியா இருக்கு, அந்த ரூபம் அப்படியே இருந்துட்டு இருக்கே, அவ்வளவு அழகா நம்ம எப்படியெல்லாம் அலங்காரம் பண்றோமோ அப்படியெல்லாம் இருக்கோம் நம்ம. அதனால இந்த அர்ச்சாவதார மூர்த்திகள் ரொம்ப சுலபம், ரொம்ப அற்புதம் அப்படின்னு சொல்லி கலியுகத்தை சொல்றார். திருமங்கேமன்னன் சொல்லும் போது சொல்றார், ஏறார் முயல் விட்டு காத்தெயிரின் ஓடுவாரோ. அவர் ஒரு வேடு கல்ல ஜாதி இருக்கிறதுனால, வேடனா இருக்கிறதுனால அவர் சொல்றா, ஒரு வேடவன் இருக்கா அப்படின்னா, எதிர்க்க ஓடுற முயலை போய் அடிச்சு சாப்பிடணும், அதை விட்டுட்டு மேலே பறக்கிற காக்காவை தரத்துல ஓடினானா, என்னைக்கு அவன் காக்காவை அடிக்கிறது, என்னைக்கு அவன் பத்தி ஆடுறது. அந்த மாதிரி இந்த கலியுகத்துல அர்ச்சாவதார மூர்த்தியை விட்டு விட்டு வேற எங்க ஓடினாலும் ஒரு சுகமும் இல்லை அப்படின்னு எல்லா பெரியவாளும் ஒத்துக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் இந்த கலியுகத்திலையும் ரொம்ப சௌலபியம் அப்படின்னா பாண்டுரங்கன் பண்டரிநாதன். ஏன்னா 5 இந்திரியங்களுக்கும் சுகம் கொடுக்கக்கூடிய ஒருவன் பார்த்தா பாண்டுரங்கன் மட்டும்தான். மற்ற எல்லாருமே பார்த்தா கண்ணு காது மூக்கு நாக்கு வரைக்கும் ருச்சி கொடுப்பான், அழகா பிரசாதம் கொடுப்பான், நாக்கினாலும் ருசிச்சுடுவோம், பகவானுடைய திருமேல் இருந்த புஷ்பம் தருவா, மூக்குனாலும் நுகர்ந்துடும், இல்லாட்டி சந்திரம் கொடுப்பா, முகத்துல அப்படி ஆனந்தமா வச்சு முகர்ந்து பார்க்கலாம், கண்கள்னாலே அவன் ரூபத்தை பார்க்கலாம், காதுகள்னாலே அவன் நாமத்தை கேட்கலாம். ஆனா ரொம்ப பலமுடைய இந்திரியம் இந்த தோல் தானே. ஒரு குழந்தைய தத்தா சுகம்னா இருக்கு, ஒரு ரோஜா புஷ்பத்தை அப்படி வருடி பார்த்தா ஆஹா ஜோரா மிருதுவா இருக்கேன்னு சொல்றான். மனைவி தொட்டா ஒரு சுகம், அப்பா அம்மா ஒரு தொட்டா சுகம், கணவன் தொட்டால் ஒரு சுகம், நண்பன் தொட்டால் ஒரு சுகம் அப்படின்னு சொல்லி இந்த தொடர இந்திரியம் இருக்கே, இந்த தோல் இருக்கே, இதுக்கு பெரியதான ஒரு பலம் இருக்கத்தான் செய்கின்ற. இந்த தொடர ஸ்பரிசத்துலதான் எல்லாருமே மயங்கி போயிடுறோம், தோத்து போயிடுறோம். அந்த மாதிரி இந்த ஸ்பரிச சுகம் திருப்பதி பெருமாளும் தரதில்லை, ரங்கநாதனும் தரதில்லை, குருவாயூரப்பனும் தரது இல்லை, உடுப்பி கிருஷ்ணன் தரவே கிடையாது. இது எல்லாரையும் மீறி இந்த ஸ்பரிச சுகம் தரக்கூடிய ஒரே ஒருவன் பாண்டுரங்கன் பண்டரிநாதன் மட்டும்தான். தைரியமா போய் திருவடி அப்படி தொட்டு பார்த்துட்டு வந்துடலாம், அழகா இடுப்ப பிடிச்சு பார்த்து வந்துடலாம், கண்ணத்தை ஒரு கிள்ளு கிளிட்டு வந்துடலாம். திருப்பதி பெருமாள் அழகாத்தான் இருக்கார், குருவாயூரப்பன் உன்னி கிருஷ்ணன் ரொம்ப ஜோராத்தான் இருக்கா, ஆனா அது எங்கேயோ நிக்கிறது, நம்ம எங்கேயோ நிக்கிறோம்.
குடித்தீஷன் கேட்கவே வேண்டாம். ஒன்பது ஓட்டைக்குள்ள எந்த ஓட்டை வழியா பார்த்தா இவன் தெரியாதீவான்னு பார்க்கறதுக்குள்ளே தமிழ்நாடு கிளம்பிட வேண்டியதான். ஆனா அந்த பாண்டங்கன் இருக்கான் அந்த கூட்டத்தை நின்னாலே போதும், நமக்கு தெரியவே வேண்டாம். முன்னாடி இருக்கிறவா போய் தொட்டு பார்த்துதான், பின்னாடி இருக்க ஒரு தள்ளு தள்ளிடவா, அங்க இருக்கிற அந்த பூசாரி இருக்க நம்ம தலையை பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளிடுவோம், ஒரு 10 ரூபா கொடுக்கணுமோ 20 ரூபா, அதுக்காக தான் இவங்களை எம்பெருமான சொல்றோமே. அதனாலேயே பெரியவா சொல்றா, கலியுக கருணாசாகரம் பாண்டுரங்க. அந்த பாண்டுரங்கம் விசேஷமா, பாண்டுரங்க பக்தர்கள் விசேஷமான ரெண்டுமே விசேஷம். குருவாயூரப்பனுக்குன்னு ஒரு தனி கூட்டம் உண்டு, ரங்கநாதனுக்குன்னு ஆழ்வாராதிகள் உண்டு, திருப்பதி எம்பெருமானுக்குன்னு நிறைய ஆச்சாரிய புருஷர்கள் உண்டு, உடுப்பி கிருஷ்ணனுக்குன்னு பக்தர்கள் உண்டு. எல்லா கூட்டத்தை காட்டிலும் அதிகம் யாருக்குன்னா பாண்டுரங்கனுக்கு தான். ஏன்னா அவனுடைய சௌலபியம், இடுப்புல கைய வச்சுட்டு அவன் நிக்கிறது அபாரான்னு பார்த்து பார்த்து அனுபவிக்கும்படியான ஒரு திருரூபம். பாண்டுரங்கன் பண்டரீநாதன் விதோபா விக்கல் ரகுமாயிபதி, விதோபா விதோபா விதோபான்னு எத்தனை எத்தனை கோடி கோடி பக்தர்கள் இன்னி வரைக்கும் கதறி அழுதுன்றிருக்காள். இந்த பாண்டுரங்க பக்தர்களை மட்டும் அவள் குளிச்சுட்டு வந்திருக்காளா, குளிக்காம வந்துட்டாலும் கண்டுபிடிக்கவே முடியாது, எல்லாம் வருவா. அதுவும் பார்த்தோம்னா இந்த மகாராஷ்டிர தேசத்துல அங்க பக்தி ஒண்ணுதான் சாதாரண மூட பக்தி. அவளுக்கு ஆச்சாரமும் தெரியாது, அனுஷ்டானமும் தெரியாது, சடங்கும் புரியாது, சம்பிரதாயமும் தெரியாது. நமக்குதான் 1000 சம்பிரதாயங்களை வச்சுன்னு இது ஒரு சக்தி, அதை ஒரு 1000 சண்டை போட்டுட்டு கடைசியில பக்தி பண்றதில்லை, யாரும் பக்தியே பண்றதில்லை, எல்லாம் இந்த சம்பிரதாயம் அந்த சம்பிரதாயம்னு சொல்லி. சம்பிரதாயம்னாலே வழக்கம்னு அர்த்தம், இவ்வளவுதான். இது வழக்கத்தை வந்த விஷயத்துக்கு சம்பிரதாயம்னு கிடையாது. அந்த மாதிரி இங்க சம்பிரதாயங்கள் பிராதான்யம், பாண்டங்களுக்கு பிரேம பிராதான்யம், சுத்தமான அன்பு பிராதான்யம், மூட பக்தி பிராதான்யம். இன்னைக்கும் பார்த்தோம்னா மகாராஷ்டிர தேசத்துல மூட பக்தி தான் விசேஷமா இருக்கு. பக்த விஜயம் முழுக்க முழுக்க பார்த்தோம்னா மூட பக்தி, பாண்டுரங்கன் காப்பாற்றுவான், அவ்வளவுதான் அவளுக்கு தெரியும். கோபிகளுக்கும் மகாராஷ்டிர தேசத்துல இருக்க அந்த மூட பக்தர் ஜனங்களுக்கும் வித்தியாசமே தெரியாது. ஏன்னா அவளுக்கும் கத்தினா காப்பாத்துறதுக்கு சித்தாரன் இருக்கான், இவளுக்கும் கத்தினா காப்பாத்துறதுக்கு பாண்டங்கன் இருக்கான். எப்படி இருந்தாலும் வருவான், என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பான். அவளை பொறுத்த வரைக்கும் பாண்டங்களுக்கு இதைத்தான் கொடுக்கணும்னு கிடையாது. இங்கேயாவது பாருங்க, பாண்டங்க இதுதான் நிவேதனம் யாராவது சொல்ல முடியுமா? ஒன்னும் சொல்லவே முடியாது. திருப்பதி பெருமாளுக்கு இதுதான் நிவேதனம், ரங்கநாதனுக்கு இதுதான் நிவேதனம், குருவாயூரப்பனுக்கு இதுதான் நிவேதனம், எல்லாம் லிஸ்ட் போட்டு அடிக்கிட்டு வரலாம். பாண்டங்களுக்கு மட்டும் இதுதான் நிவேதனம்னு யாராலையும் இன்னி வரைக்கும் நிர்ணயம் பண்ணி சொல்லவே முடியாது. இதுதான் புஷ்பம், இதுதான் அலங்காரம்னு சொல்லவே முடியாது. எப்படி அலங்காரம் பண்ணாலும் பாண்டுரங்கம் விசேஷமானவன் தான். அந்த பாண்டுரங்கன் அத்தியாச்சரியமானவன் செங்கல் மேல நிக்கிறான். இதை விட சௌலபியம் வேற என்ன வேணும்? பிரம்மாண்டமா ஆயுதேஷம் மேல படுத்துன்றது பெருசா இல்லையே, அதாக நிக்கிறது பெரிய விஷயமா இல்லையே. சின்ன செங்கல் மேல அந்த பக்தன் கொடுத்தது சின்னதா இருந்தாலும் ஏற்றுண்டு நிக்கிறானே. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி சதகம் பக்தி உபகிருதம் அஸ்நாமி பிரயதாத்மனஹன்னு. ஒரு பூவோ ஒரு பழமோ ஒரு இலையோ ஒரு சொத்து ஜலமோ அன்போட ஆத்மார்த்தமா யார் அதை குடிக்கின்றார்களோ அதை நான் ஏற்று ஸ்வீகரிக்கின்றேன்னு சொன்ன வார்த்தையை இன்னி வரைக்கும் சத்தியமா நிரூபணம் பண்ணின்றிருக்க ஒருவன்னா பாண்டுரங்கன் தான். எதை கொடுத்தாலும் ஏற்றுப்பான், எப்படி கொடுத்தாலும் ஏற்றுப்பான். மனசு பிராதான்யம், அந்த செங்கல் மேல அந்த செந்தாமரை பாதங்கள், செக்கச்செலேன்னு சிவந்த பாதங்கள், எதிலையும் அடங்காத ஒரு திருவடி, உலகளந்த ஒரு திருவடி, பேர்பட்ட திருவடி. பெரியவெல்லாம் அந்த திருவிக்கிரம அவதாரத்தை சொல்லும்போது சொல்றா, இவன் முதல் அடி தூக்கின போது எல்லாத்தையும் இழந்து முடிச்சாச்சு, ரெண்டாவது அடிக்கே அங்க இடம் கிடையாது, ரெண்டாவது அடிக்கே அங்க இடம் கிடையாது, எல்லாமே அடங்கியாச்சு அதுல. இருந்தாலும் ரெண்டாவது அடின்னு சொல்லிட்டு அதன் பிறகு மூணாவது அடிக்கு இடம் எங்கேன்னு கேட்டான். இதுல மகாபலி சக்கரவர்த்தி எந்த அலைன்னு சொல்றான், முதல் அடி அளக்கும் பொழுது இவன் தலையும் அது சேர்ந்து போயிருத்த. முதல்ல உலகத்தை அளக்கும் பொழுது முதல் அடியிலேயே இவன் தலையும் சேர்ந்துதானே அது இருக்கு. அறிந்தாலும் இந்த மகாபலி சக்கரவர்த்தி எம்பெருமானுக்கு தான் கொடுத்த வாக்க காப்பாற்றணேன்றதுக்காக மூணாவது அடி என் தலையேன்னு சொன்னானே, அந்த அகம்பாவத்தை மூணாவது அடியா வச்சு அது ஒரு மெதி மெதிரான்னு சொன்னானே, அந்த திருவடி ஆன சின்ன செங்கல் மேல அடங்கி போயிடுச்சான். பெரிய திருவடி உலக உண்ட பெருவாயாந்த அப்பேற்பட்ட பிரம்மாண்டவன், அப்பேற்பட்டவன் பெரியவன், ஆனா ரொம்ப சின்னவன், அழகானவன், ரொம்ப மிருதுவான, காம்பீரியமான கருணாசாகர்.
அந்த எம்பெருமானுடைய திருக்கமல பாதங்கள், செந்தாமரை பாதங்கள் செங்கல்ல அடங்கிடு. அந்த முத்து முத்திரர்கள் தொத்து பட்டு தொத்து பார்க்கணும். ஏதோ பாண்டங்களை பார்த்தோன்னு வர முடியாது. மற்றவளெல்லாம் ஏதோ பார்த்து விட்டோம் திருப்பதி மேல் ஜரகண்டின்னு ஒரு சொல்லி விடுவார். நம்ம ஆசைப்பட்டாலும் அவர் விட மாட்டார். போதுண்டா போட விடுவார். ஆனா அந்த பாண்சங்கனை நன்னா தாக்கணும், சொத்து சொத்து அனுபவிக்கும், ஒவ்வொரு விரலா அனுபவிக்கும். இதுக்கு மனுஷ ஜென்மா சும்மா மனுஷாலையும் கணவனையும் மனைவியையும் குழந்தையையும் பந்துக்களையும் நண்பனையும் அற்புதமான ஆகாரத்தையும் அனுபவிப்பதற்காகத்தான் இந்த மனுஷ தேகம். பாண்டவனுடைய சுண்டுகளை தொத்து பார்க்கணும், அடுத்தவர்களை தொத்து பார்க்கணும், அதை கடுத்தவர்களை தடவி பார்க்கணும். முடிஞ்சா ஒரு சொடுக்கு எடுத்து விடணும். அவன் வரவர்களுக்கு சுகம் ஒன்னு நின்றே இருக்கானோன்னு கொஞ்சம் வலிக்கு போகணும். எவ்வளவு நாளா நின்றுக்கு குழந்தை தேமேன்னு சின்னவன் ஆனா பெரியவன், பெரியவன் ஆனா ரொம்ப சின்னவன். அழகான அந்த விரல்கள், ஒவ்வொரு விரல்கள்லையும் மோதிரங்கள், அற்புதமான கணுக்கால்கள். அந்த கால்களை தங்க தண்டையெல்லாம் போட்டு பாருங்க. நெஜமாக மாட்டுக்காரபயில் நன்மை தெரிஞ்சுக்கணும். பாண்டங்களை பார்த்தாலும் அந்த காலில் தண்டையை பார்த்தோன்னு நெஜமாவே மாட்டுக்கார பயல் தான் நிரூபணமா இருக்கும். அதுலையும் பார்த்தோம்னா அதுக்கு பத்து தீதாம்பரம் கட்டி விடுவார். அது என்னதான் கட்டினாலும் சரி முழங்காலுக்கு மேலதான் வரும். இந்த கணுக்கால மறைக்கிற மாதிரி கட்டவே முடியாது. நாட்டுக்கார பசங்களுக்கு அழகாலாம் கட்ட தெரியல. கண்ணாவினால் எடுத்து கதை அது சொருகி வச்சுப்பான். அங்கங்க எங்கெல்லாம் முடியறதோ அவளுக்கு எங்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்றதோ இந்த நாட்டுக்காரவெல்லாம் பார்த்தோம்னா அவளுக்கு என்ன பால் கறக்கிறது மாடு மேய்க்கிறதான். இவாளுக்கு எந்த சமயத்துல இந்த வஸ்திரம் தொந்தரவு பண்ணாம இருக்குமோ, எப்படி இருந்தாலும் தொந்தரவு அப்படிலாம் இழுத்து ஒரு சொருகு சொல்லிப்பான். இப்படிதான் சொல்லிக்கிறதுலாம் கிடையாது. இப்படி அழகா எடுத்து கொஞ்சம் தூரம் மேல சொருகி வச்சுக்கணும் அப்படின்னு பிராமணா மாதிரி எல்லாம் அழகா பந்தகத்தை பார்த்து பார்த்து கட்டி அதன் கீழே இழுத்து விட்டு அப்புறம் பின்னாடி காலுக்காக மடிச்சா மாணியெல்லாம் பின்னாடி காலுக்காக ஒரு இழுத்து ஒரு அமுத்து அமுத்து இவ்வளவு பரிசுரம் போடுறது. அந்த மாதிரிலாம் அவளுக்கு தெரியாது. அவள் பாட்டுக்கு எங்கெல்லாம் தோன்றதோ அங்கெல்லாம் ஒரு இழுத்து இருக்கும். மேல ஒரு பக்கம் தூக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் கீழே இறங்கிட்டு இருக்கும். அதுதானே மாட்டுக்காரனுடைய அழகு. அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்துக்கு கூட்டமாச்சு. இப்படித்தான் இருக்கணும்னு இல்லாம இப்படியோ இருக்கணும், ஆனா கிருஷ்ணனோடு இருக்கணும். அவளை பொறுத்த வரைக்கும் அது ஒண்ணுதானே தெரியும். அந்த மாதிரி இந்த மாட்டுக்கார வயல் இந்த கணுக்காலுக்கு மேல முழங்காலுக்கு மேலதான் ஒரு பத்து பீதாம்பரம். அழகான சின்ன முட்டி கையில் அடங்கும்படியான ஒரு திருத்தொடைகள், அற்புதமான குஹ்ய பிரவேசம், ஒரு சின்ன நிஜமாவே ஒரு சிற்சிடை. அந்த இடுப்புல கை வச்சுன்ற கதை ஏண்டா எத்தனை நாளா நான் உனக்காக இங்க நிக்கிறேன், உனக்கு இன்னைக்குதான் என்னை பார்ப்பதற்கு வழி தெரிஞ்சுதான் உரிமையோட கேட்கும்படியான இடுப்புல கை வச்சு நிக்கிறான். சில தெரியவா சொல்றா, ஒவ்வொரு பெருமாளும் ஒவ்வொரு விதமா அனுகிரகம் பண்ணா இந்த பாண்டங்களுக்கு என்ன கொடுக்கறதுன்னு தெரியலையாம். அதனால தன்னையே பிடிச்சு நான் என்னையே கொடுக்குறேன்னு காத்துட்டு இருக்கான். இடுப்புல கைய வச்சு நான் என்னையே கொடுக்கறேன்டா. குருவாயூரன் பார்த்தா கையில ஒரு தாவர போச்சு இருக்கும், சமயத்துல வாழைப்பழம் வச்சுருப்பான், சமயத்துல பார்த்தா எண்ணெய வச்சுருப்பான். ஆனா அந்த பாண்டங்கன் எதை கொடுக்கறதுன்னு தெரியலையாம். இந்த மூட பக்த ஜனங்களுக்கு நான் என்னையே கொடுக்கறேன்னு தன்னையே தூக்கி கொடுப்பதற்காக இடுப்புல கை வச்சுருக்கான்னு தெரியுதா. வியாக்கியானம் பண்றான். அவ்வளவு அழகான ஒரு சிற்றிலை, சின்ன ஒரு தொப்புள் கொடி, அகன்ற விசாலமான மார்பு பிரதேசம், உருண்ட சென்ற தோள்கள், நீண்ட கைகள், செந்தாமரை உள்ளங்கைகள், நெடுப்பான கழுப்பான கூட கழுப்பு அப்படி மேல வந்திருக்கும். மற்ற எந்த பெருமாளும் அவ்வளவு அழகாக எடுப்ப கழுப்பு தெரியாது. இந்த எம்பெருமானுடைய கழுத்து அப்படி எடுப்ப அப்படி வரும். அழகான நீட்டு முகம், கொஞ்சோண்டு சதைப்பற்றுடையதான ஒரு கண்ண பிரதேசம், அழகான புன்சிரிப்போடு கூடியதான ஒரு திரு அகரம், திருப்பவள செவ்வாய் அப்படின்ற பெரியவாள்லாம். அந்த திருப்பவள செவ்வாய் எப்படி இருக்குன்னா அழகா வில்லு மாதிரி வளைஞ்சு கீழோட நான் மாதிரி இருக்கான். மேலோட வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கான், கீழோட நான் மாதிரி இழுத்து விட்டா கூட இருக்கு. அதுல கொஞ்சோண்டு ஒரு மெல்லிய புன் சிரிப்பு, சிரிக்கிறானா இல்லையா உட்டு பார்க்கறான். அந்த மாதிரி ஒரு அழகான சிரிப்பு, எடுப்பான நாசிகள், அந்த மூக்கு நுனி அவன் பார்க்கிறானா. இவன் ஏன் மூக்கு நுனியை பார்க்க போறான்? கண்ணை மூடிந்து யாராத்துல எப்படி வெண்ணையை திருடலான்னு யோசனை பண்றான். இவன் தன் மூக்கு நுனியை பார்த்து என்ன பண்ண போறான்? இவன் பூர்வ மத்திய தியானம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எல்லாரும் பூர்வ மத்தியில அவனை வச்சு தியானம் பண்ண. ஆனா அவன் யாரையும் தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியும் தியானம் பண்றான். என்னடா கேட்டா பக்தர்களை தியானம் பண்றான். எந்த பக்தனுக்கு எந்த சமயத்துல எப்படி கிருப பண்ணலாம், அவன் எந்த சமயத்துல கூப்பிடுவான்னு தெரியாதுன்னு சொல்லி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி சிந்தனை பண்ணிட்டே இருக்கான். தன்னையே நம்பி கிடக்கிற குழந்தைகளை காப்பாற்றுவதற்காகத்தானே இருந்திருமா. நம்ம கஷ்டப்படுறத பார்த்து ஆகான கை கொட்டி சிரிக்கிறான் அவன் இல்லை. அச்சோ நம்ம துக்கப்படுறதுக்கு முன்னாடியே அவன் துக்கப்படுறான். நிஜமாவே நம்ம மனசுல ஒரு துக்கம் வந்து கொடுத்தோம்னா
அடுத்த வாழ்றத போய் நம்ம சொல்ல வேண்டி இருக்கு. கணவன் இடத்துலயோ மனைவி இடத்துலயோ அப்பா அம்மா இடத்துலயோ குழந்தை இடத்துலயோ எனக்கு துக்கம்னு ஒண்ணு சொல்ல வேண்டியிருக்கு. ஆனா நம்முடைய துக்கம் முதல்ல யார பாதிக்கிறதா அந்தரியாமையா இருக்கு, அவனைதான் பாதிக்கிறது. அதனாலதான் நமக்கு உடனே உடனே பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறது, உடனே ஆனந்தம் கிடைக்கிறதுன்னா அவன் அடதா இந்த குழந்தை துக்கப்படுறதே, இது துக்கப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையே, இது அல்ப விஷயம்தானே உள்ளுக்குள்ளே சமாதானம் சொல்றேன். சத்தியம் அதுதான். சமயத்தை பார்த்தா நம்ம குழந்தைய நினைச்சு வருத்தப்படுவோம், சமயத்தை பார்த்தா கணவன் நினைச்சு வருத்தப்படுவோம், சமயத்தை பார்த்தா மனைவி நினைச்சு வருத்தப்படுவோம். அது ஆச்சரியம் என்னன்னா இவாளெல்லாம் நமக்கு சில வருஷங்கள் தான் பழக்கம். உங்களுக்கு குழந்தைய தெரியும், குழந்தை எத்தனை வருஷமா பழக்கம் நமக்கு, இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அது எத்தனை வயசா இருக்கு அத்தனை வருஷம் நமக்கு தெரியும். அப்பா அம்மாவை எத்தனை வருஷம் நமக்கு தெரியும், நமக்கு நினைவு தெரிஞ்சனாலேருந்து அப்பா அம்மாவை தெரியும். மனைவியையோ கணவனையோ எத்தனை வருஷம் தெரியும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அது அதுக்கு முன்னாடி தெரியாது. சித்தப்பா சித்தி மாமா மாமி தாத்தா பாட்டி சொந்த பந்தங்கள் எல்லாம் இவா அப்பா அம்மா சொல்லி கொடுத்து இவ அந்த ஊர்ல இருந்தாடா இப்பதாண்டா வந்திருக்கா அப்படின்னு நமக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்தா அத்தனை வருஷங்கள் பழக்கம். நமக்கு எத்தனை வருஷமா அவளை தெரியுமோ அத்தனை வருஷம் பழக்கம். ஆனா பகவானுக்கு ஒவ்வொரு ஜீவனோடையும் ஜென்மாந்திர பந்தம் இருக்கே, நம்ம நம்ம குழந்தை நினைச்சு வருத்தப்படுறோம்னா நம்மளை காட்டிலும் பொறுப்பும் கவலையும் அவனுக்கு தான் அதிகம். ஏன்னா நம்ம இந்த ஜென்மாவில அந்த குழந்தைய நம்ம குழந்தைன்னு ஒரு பாவத்துல இருந்து வருத்தப்படுறோம். இது நம்மாத்த குழந்தை தான் அறதா பாவம்னு சொல்லுவது பெருசா ஒரு பாதிப்பில்லை. ஆனா பகவானுக்கு எல்லா குழந்தையும் தன் குழந்தையாச்சு. அது போன ஜென்மா என்ன பண்ணிட்டு, அதுக்கு முன்னாடி என்ன ஜென்மா பண்ணிட்டு, பகுனாம் ஜென்மானாம் அன்பேனும் முடியா எத்தனை ஜென்மாக்கள் கழிச்சு அவன் இந்த ஜென்மா தான் அடைய போறான் முதற்கொண்டு எல்லாம் அவனுக்கு தெரியும். பகூனீமே ரசீதானி ஜென்மானி தவதாஜுன தான்யகம் வேத சர்வானி நத்வம் வேத்த பரந்தபன் அர்ஜுனா, உனக்கும் எனக்கும் பல தரப்புகள் கடந்து வருகிறா, எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு ஒன்னும் தெரியாது, நமக்கு ஒண்ணும் தெரியாது. இதுதான் ஜீவாத்மாவும் பரமாத்மா பெரிய வித்தியாசம். நமக்கும் பல கோடி அவதாரங்கள் ஆயிருக்கு, நம்ம அவதாரம் சொல்லப்படாது ஜென்மாக்கள்னு சொல்லணும். ஏன்னா அவதாரம்னா கீழே இறங்கி வருதல்னு அர்த்தம். நமக்கெல்லாம் அவதாரங்கள் எல்லாரும் சுழந்தடிச்சு வந்துட்டு இருக்கோம். ஆனா எம்பெருமானுடைய அவதாரம் பகூனீமே வியதீதானி ஜென்மானி தவ சார்ஜுன, உனக்கும் எனக்கும் பல பிறப்புகள் ஆயிடுச்சா, எத்தனை பிறப்புகள் ஆயிடுத்து, என்னென்ன ஜென்மால இருந்தோம், யார் யார் கூட இருந்தோம், எப்படி இருந்தோம், என்ன சண்டை போட்டோம், எந்த காலத்துல வாழ்க்கையில கொஞ்சினோம், எப்ப கெஞ்சினோம், எந்த சமயத்துல யாரை ஏமாத்தினோம் நமக்கு தெரியாது. எத்தனை கோடி ஜென்மம் யாரை ஏமாத்திருக்கும், எத்தனை விதமா யார் யார்கிட்ட ஏமாந்துருக்கோம் நமக்கு தெரியாது. அத்தனையும் பகவானுக்கு கணக்கு பண்ணி அவ்வளவு அழகா எத்தனை தடவை தும்மல் போட்டோம், எத்தனை தடவை நமக்கு உடம்பு வந்து படுத்தும் போது அவனுக்கு கணக்கு நம்ம தெரியும். எத்தனை ஜென்மாக்கள் உண்டோ அத்தனை ஜென்மாக்களும் எம்பெருமானுக்கு தெரியும். எத்தனை ஜென்மாக்கள்ல என்னென்ன தேதியில எந்தெந்த வேலையில எந்தெந்த இடத்துல யார் கையினால என்ன ஆகாரம் சாப்பிட்டோம் முதற்கொண்டு எம்பெருமானு தெரியும். நமக்கு காத்தால சாப்பிட்டது பத்து நிமிஷம் என்ன சாப்பிட்டுலாம் அப்படி வந்து யோசனை பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் டக்குன்னு புரியாது என்ன சாப்பிட்டோம்னா, ஒரு யோசனை பண்ணி சிந்தனை பண்ணி அதை ரொம்ப பிடிச்சு அனுபவிச்சு சாப்பிட்டுருந்தா கூட சொல்லுங்க. இதுதான் ஜீவனுக்கும் பரமனுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். அதனால பரமாத்மாவுக்கு எல்லாம் தெரியும். அந்த பரமாத்மா உள்ளுக்குள்ள உட்கார்ந்துட்டு அதுதான் இந்த குழந்தை வருத்தப்படுறதேன்னு சொல்லி உடனே அதுக்கு தீர்வை கண்ணால காண்பிக்கிறான். பகவான் எல்லாருக்கும் தீர்வை காண்பிக்கிறான், நம்ம வருத்தப்படும் போது காண்பிக்கிறான். சில பேர் பார்க்கணும், நிறைய பேர் பார்க்கறது இல்லை. அந்த மாதிரி இந்த எம்பெருமான் கண்ணை மூடிந்து எல்லா ஜீவர்களுக்கும் இதம் பண்றான், உறங்குவான் போல் யோகு செய்கின்றார். அது அவன் தூங்குறது இல்லையா. அந்த மாதிரி இந்த பாஞ்சங்கனம் கண்ணை மூடிந்து அவ்வளவு அழகா தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த விதமான கிருபை பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு சொல்லி நிக்கிறானா, அற்புதமான விசாலமான நெற்றி, அதுல ஒரு கஸ்தூரி தான் அவனுடைய கிளம்பி வித்தியாசமா வேற இருக்கும். அதுல சுருள் சுருளான கேசம், தலையில ஒரு கிரீடம், நிஜமாவே காதுல மகர குண்டலம், சாட்சாத் மன்மத மன்மதந்தா, கோடி சூரிய பிரகாசம் தான், வைஜெயந்தி வனமாரி தாரி தான், பீதாம்பர தாரி தான், அழகம் தான், புவன சுந்தரம் தான். யாராக இருந்தாலும் மயங்கும்படியான ஒரு அழகன் அவன். பார்ப்பதும் அழகு, அவன் சிரிப்பதும் அழகு, அவன் நிற்பதும் அழகு, அவன் விளையாடுவதும் அழகு, அவன் கருணை பண்ணுவதும் அழகு. அழகு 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 வேற ஒன்றும் இல்லை. அதரம் மதுரம், வதனம் மதுரம், நயனம் மதுரம், ஹசிதம் மதுரம், ஹதயம் மதுரம், கமனம் மதுரம், மதுராதிபதே அகிலம் மதுரம், எல்லாம் மதுரம் தான் இந்த பாண்டம் என்று. இதுல இவனுடைய லீலைகள் ரொம்ப மதுரமானது. நிஜமாவே மனசு சோர்ந்து போயிடுது அப்படின்னா பக்த விஷயம் கேட்டோம்னா வெம்பு வந்துடும். ஆ அப்படின்னு செம்பு வந்துடும். மற்ற சரித்திரங்கள்லாம் கேட்டோம்னா கூட, பாகவதம் கேட்டா கூட சமயத்துல கொஞ்சம் குழப்பம் வந்துடும். ஜடபடுற விஷயம்லாம் கேட்டோம்னா ஏற்கனவே நொந்துதான் உட்காந்துட்டு இருக்கும். எல்லா விதமான நொந்தையும் பார்த்துட்டு ஆஹா அப்படின்னு அழுதுட்டு இருக்கும். இப்ப ஜடபடுறத கேட்டா இன்னும் வைராக்கியம் வராது. ஆமா ஆமா ஆமான் வெறுப்பு வர்றது, வைராக்கியம் வரதில்ல. நிறைய பேர் நினைச்சிருக்கா ஜடபடுறதுக்கு உபாக்கியம் கேட்டு எனக்கு வைராக்கியம் வருது. வைராக்கியம் யாருக்கும் அத்திபூத்தா மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வராது. மற்ற எல்லாருக்கும் பார்த்தா ஆமா ஆமா உண்மைதான் பாகவதாரு சொல்ல, இன்னும் வெறுப்பு அதிகமாகிறது. வெறுப்பு வேற, வைராக்கியம் வேற.
வைராக்கியம்னா இது இப்படித்தான், இதுக்கு மேல நமக்கு பற்றுதல் அவசியம் இல்லை, அது எப்படி வேணா இருக்கத்தான் நம்ம பகவத் பக்தி பண்ணுவோம்னு சொல்லி அது மேல பற்றுதல் இல்லாம இருக்கிறது வைராக்கியம். அது ஏன் இப்படி இருக்கு, அது ஏன் இப்படி இருக்குன்னு மனசுக்குள்ள போட்டு நம்ம பார்த்து நொண்டுக்கிறது, இது வெறுப்பு. முக்காவாசி எல்லாருக்கும் வெறுப்பு தான் இருக்கு, வைராக்கியம் இல்லை. அவ ஏன் இப்படி இருக்கா, அவ அப்படி இல்லாம இருக்கலாமேன்னா அதெல்லாம் வெறுப்பு தானே ஒழிய வைராக்கியம் இல்லை. சிலதெல்லாம் பிரசவ வைராக்கியம், ஸ்திரீகள்லாம் பிரசவம், அப்பா போகிற சாமி இங்க குழந்தையே வேண்டாம் நினைப்போம், அந்த குழந்தை பெற்று முடிச்சு இன்னொரு குழந்தை பெற்றா நன்னா இருக்குமே ஒரு ஆசை, அந்த பிரசவ வைராக்கியம் தான் இருக்கு, நல்ல நிரந்தரமான ஒரு வைராக்கியம் இல்லை. அதனால இந்த எம்பெருமான் அவ்வளவு அழகா நீல பண்றான் இந்த பக்தர்களிடத்துல, அந்த பக்தர்களையும் கேட்டுட்டோம்னு சொன்னா சத்தியமாவே மனத்துக்குள்ள ஒரு சாந்தி சமாதானம். பரவாயில்ல, நம்மள மாதிரி நிறைய பேர் இருந்திருக்கா, அவளும் நாமஜபம் பண்ணிருக்கா, அவளுக்கும் வழி கிடைச்சிருக்கு, நமக்கும் வழி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை எப்படா வருதுன்னா பாண்டுரங்க பக்த வைபவம் கேட்டோம்னா தானாவே ஹிருதயத்துக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம். ஏன்னா யாரும் இல்லாதவர்களும் அவன் திருவடியில விழுந்திருக்கா, எல்லாத்தையும் இழந்தவர்களும் அவன் திருவடியில விழுந்திருக்கா, எல்லாம் இருந்தும் சமாதானம் இல்லாதவன் திருவடியில விழுந்திருக்கா, பரமானந்த தரத்தவர்களும் அவன் திருவடியில விழுந்திருக்கா, அவனே வேண்டான்னு சொன்னவாலும் அவன் திருவடியில விழுந்திருக்கா, அத்தனை பேரும் அவன் திருவடிகள்ல விழுந்து பரமானந்தத்தை அனுபவிச்சிருக்கா. அந்த பாண்டரங்க பக்தர்கள் எல்லாருமே சிரேஷ்டம்தான், இருந்தாலும் துக்காரம் விசேஷம்தான், துக்காரம் நஜமாவே சிரேஷ்டமான மகானுபாவம். சுகாராம்னு சொன்னாலே பாண்டுரங்கன், பாண்டுரங்கன்னு சொன்னாலே சுகாராம், அவ்வளவு சிரேஷ்டம் இந்த சந்துகாரம். சுகாராம் சாரிகா சத்குருனாகி அவருக்கு சமானமான ஒரு சத்குரு உண்டா, என்ன ஜாதியா இருந்தாலும் பெரிய தனம் படைச்சிருந்தாலும் பாண்டரங்கிடத்துக்கு எப்படி ஒரு பக்தி வருமானது ரொம்ப கஷ்டம்தான். பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம், சின்ன வயசுலயே குடும்ப பாரம் வந்துடுச்சு, அப்பொழுது கூட முகம் சலிக்காம குடும்பத்தை நிர்வாகம் பண்ணிட்டு வியாபாரத்தை நல்லபடியாக கவனிச்சு அதற்கு சமமான ஒரு கிருஷ்ணர் ரொம்ப துர்லபம். சாதாரணமா பார்த்தா ஏதாவது ஒண்ணுதான் மனசு நன்னா போகும், ஒண்ணு நல்லா பணம் சம்பாதிக்கிறத போகும், இல்லைன்னு சொன்னா நல்லா பக்தியில போகும், இல்லைன்னு சொன்னா நல்லா குடும்ப உலகாயிரத விஷயங்களை அனுபவிக்கிறத போகும், எல்லாத்திலையும் மனசு இருந்து அதையும் தாண்டி பாண்டனுக்கு ஒரு விசேஷமான பிரீத்தி இருக்குன்றது நிஜமாவே பாண்டுறங்க கிருபை, குரு அனுகிரகம். ஏன்னா வராது, அவளுடைய ஸ்ரத்தையும் இருக்கு, குரு கிருபை பண்ணாலும் பாண்டுறங்கனே சங்கல்பம் பண்ணாலும் நம்முடைய பிரயத்தனம்னு ஒண்ணு இருக்கு. மனுஷ வாழ்க்கைய புருஷ பிரயத்தனம் தெய்வ சங்கல்பம் ரெண்டும் கலந்ததுதான், ரெண்டும் கலந்ததுதான். தலவாழ இலை போட்டு அன்னம் பரிமாற வரைக்கும் பகவ சங்கல்பம், எடுத்து வாயில போடுறது புருஷ பிரயத்தனம், அதுக்கப்புறம் ஜீரணமாக பிரீதியும் தெய்வ சங்கல்பம். நடுவுல புருஷ பிரயத்தனம், நடுவுல ஒண்ணு இருக்கு, அந்த புருஷ பிரயத்தனம் சரியா பண்ணிட்டோம்னா தெய்வ சங்கல்பம் எவ்வளவு சுக்கம்னு நன்னா தெரியும். புருஷ பிரயத்தனம் இல்லாம தெய்வ சங்கல்பம் புரியாது, தெய்வ சங்கல்பம் இருந்தாலும் புருஷ பிரயத்தனம் பண்ணலன்னு சொன்னா ஆனந்தம் இல்லை. அதனால ரெண்டும் சேர்ந்தது. இந்த துகாராம்க்கு பாண்டுரங்கம்னா கொண்டாட்டம், விட்டல் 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 விட்டல், வேற வார்த்தை தெரியாது, வேற யாரும் வேண்டாம், அவரை பொறுத்த வரைக்கும் பாண்டுரங்கன் போதும். அது கிருஷ்ணனையே பிரத்யட்சமா வந்தாலும் எனக்கு நீ பாண்டங்கனாவா, நீ கிருஷ்ணனா வேண்டாம்னு சொல்லிடுவார். ஏன்னா கிருஷ்ணன் தான் பாண்டங்கன், கிருஷ்ணன் தான் குருவாயிருப்பன், கிருஷ்ணன் தான் ரங்கன், கிருஷ்ணன் தான் உடுத்தி கிருஷ்ணன், ஆனாலும் அவன் வேற வேற மாதிரி தானே இருக்கான், ஒன்னே ஒண்ணு தான், ஆனா வேற தான், ஒண்ணுதான் எல்லாமா இருக்கு, பொது சொத்து தனி சொத்து. கிருஷ்ணன் ஒரே ஒருத்தன் தான், ஆனா ராதிகாவுடைய கிருஷ்ணன் வேறதான், யசோதாவோட கிருஷ்ணன் வேறதான், நந்தகோபருடைய கிருஷ்ணன் வேறதான், சிசுபாலனுடைய கிருஷ்ணன் வேறதான், கம்சனுடைய கிருஷ்ணன் வேறதான், காளியனுடைய கிருஷ்ணன் வேறதான், சந்தேகமே வேண்டாம், தேவகி வசுதேவருடைய கிருஷ்ணன் வேறதான், ருக்மிணியோடைய கிருஷ்ணன் வேறதான், சத்யபாமா கிருஷ்ணன் ரொம்பவே வேறமானவன், பயந்து நடுங்கின்ற ஆன்னு மனைவிக்கு பயப்படுற மாதிரி ஒரு கிருஷ்ணன் தான் சத்யபாமாவுடைய கிருஷ்ணன் தான், பிரேமஸ்வரூபன்னா ராதிகா கிருஷ்ணன் தான், சமத்தான பரபிரம்ம பரமாத்ம ஸ்வரூபன்னா ருக்மிணி கிருஷ்ணன் தான், சௌலபியமான குழந்தைன்னா யசோதானந்தனன் தான், சமத்தான குருவாயிரப்பன்னா தேவகி பிள்ளைதான், ஆனந்தமான ராஜாதிராஜன்னா வசுதேவர் பிள்ளைதான், மாட்டிக்கார வயல்னா நந்தநந்தனன் தான், ஒரே ஒருத்தன் தான், ஆனா வேற வேற தான், அவாவா பாவத்துக்கு தகுந்தாமதி ஒன்னாவும் இருக்கான், தனியாவும் இருக்கான், தனியாவும் இருக்கான், ஒன்னாவும் இருக்கான். அதனால இந்த கிருஷ்ணன்லயே இத்தனை வெரைட்டி, இதுல பிரம்மாவுடைய கிருஷ்ணன் வேற, ருத்ரனுடைய கிருஷ்ணன் வேற, ஸ்கந்தனுடைய கிருஷ்ணன் வேற, இந்திரனுடைய கிருஷ்ணன் வேற, ஒவ்வொரு கிருஷ்ணனும் ஒவ்வொரு விதமான, மாடுகளுடைய கிருஷ்ணன் வேற, பலராமனுடைய கிருஷ்ணன் வேற, ஒவ்வொரு கிருஷ்ணனும் கோகுல கிருஷ்ணன் வேற, பிருந்தாவன கிருஷ்ணன் வேற,
மதுரா கிருஷ்ணன் வேற, துவாரகா கிருஷ்ணன் வேற, இதுல அஸ்தினாபுர கிருஷ்ணன் வேற, சம்பந்தமே இல்லாத ஒரு கிருஷ்ணன். இது நடுவுல சந்தான கோபால கிருஷ்ணன் அவன் தனி, இதுல பார்த்த சாரதி அவன் ஒரு தனி வித்தியாசம், பீஷ்ம பிதாமகருக்காக தக்கராயுதேன்னு வதம் பண்றேன்னு வந்த அந்த கிருஷ்ணன் வேற, அதே கர்ணன் இடத்துல போய் நீ குந்திபுத்திரன்னு சொன்ன அந்த கிருஷ்ணன் வேற, துரியோதனன் நரத்தின கிருஷ்ணனும் வேற, திருதராசன் அனுகிரகம் பண்ண கிருஷ்ணனும் வேற, வசிக்கிறது ஏதானும் தாயேன்னு பித்ருன் இடத்துல கை நீட்டின கிருஷ்ணனும் வேறதான், நானா ஒண்ணுதான். இதுதான் எல்லாம் ஒண்ணுன்னு சொன்னா தெரியல, ஒண்ணுதான் எல்லாமா இருக்கு, எல்லாம் ஒண்ணா இருக்கு. அந்த மாதிரி இதுலயே உள்ள வித்தியாசம்னா அதுலயும் அர்ச்சாவதார மூர்த்திகள்ல ஒவ்வொன்றத்துக்கு ஒரு வித்தியாசம், பாண்டுரங்கம் விசேஷமான அந்த பாண்டங்க ரொம்ப வித்தியாசமான, அதுலயும் துக்காராமுடைய பக்தி பாண்டகத்துல அதி வித்தியாசமான, பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கனை தவிர வேற எதுவும் தெரியல, வேற எந்த ரூபமும் அவர் ஹயத்தை பிரகாசிக்க மாட்டேங்கிற, எத்தனையோ கிருஷ்ணன் அவரும் பார்க்கிறார் விதவிதமா அந்த ரூபம் எப்படி இருக்கு இந்த ரூபம் எப்படி இருக்குன்னு விதவிதமா வர்ணனை பண்றார். எதை வர்ணனை பண்ணாலும் ஹயத்துல எப்ப பார்த்தாலும் தங்கள் மேல நிக்கிற இந்த கருப்பன் தான் தெரியறானே ஒழிய வேற யாரும் மறந்தும் வர முடியல. குருவாயிரப்பனும் அப்ப இருந்தான், அவ்வளவு அழகா ரங்கநாதனும் இருந்தான், இன்னைக்கும் இருக்கா ரெண்டு பேர், உடுப்பி கிருஷ்ணனும் இருந்தா, இத்தனை பேர் இருந்தாலும் இந்த துக்காராமுடைய ஹிருதயத்துல பாண்டங்கந்தன் சர்வவியாபியா இருந்தான். அது ஒண்ணு இருக்கணும், என்ன கவனிச்சு பார்த்தோம்னா ஒரே ஒரு மூர்த்தியில மனசை கொண்டு அப்படி லயப்பட வெக்கணும், அது ரங்கனும் பாண்டரங்கனும் குருவாயிரப்பனும் உடுப்பி கிருஷ்ணன் அந்த மாதிரி இப்படி வச்சுட்டேன்னா நிஜமாவே அந்த மூர்த்தி ஆடும் பாடும் விளையாடும் பேசும் கொஞ்சம் முத்தம் கொடுக்கும் கோச்சுண்டு மூளை உருவம் முகத்தை வச்சுட்டு உட்காந்துருக்கும் யசோதனும். அந்த மாதிரி இந்த பாண்டங்கனிடத்துல இவருக்கு அவ்வளவு பிரீத்தி, எதுவும் வேண்டாம், பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா, கிருஷ்ண மாதே மாதா கிருஷ்ண மாதே பிதா, கிருஷ்ணன் தான் மாதா கிருஷ்ணன் தான் பிதா, கஷ்டம் வந்தாலும் பாண்டுரங்கான் அழுவா, ஆனந்தம் வந்தாலும் பாண்டுரங்கான் குதிப்பா, யாரா சண்டை போடாலும் பாண்டங்கான் சண்டை போடுவா, தனியா இருந்தாலும் பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கா. என்ன தெரியணும் லோகத்துல, தன் குடும்பம் தன் மனைவி தன் குழந்தைகள் எல்லாம் வாசுதேவ குடும்பம் தான் அவள் தெரியும், இது வாசுதேவனுடைய குடும்பம், நானும் அதுல ஒரு அங்கம் அவ்வளவுதான். துக்காராமுக்கு இது தன்னுடைய குடும்பம் ஒரு நாளும் தெரிஞ்சது கிடையாது, இது வாசுதேவ குடும்பம். இந்த வாசுதேவ குடும்பத்துல இந்த குழந்தைக்கு பிள்ளைன்னு பேர், இந்த பாத்திரத்துக்கு அப்பான்னு பேரு, இந்த பாத்திரத்துக்கு மனைவின்னு பேரு, இந்த பாத்திரத்துக்கு அம்மான்னு பேரு, இந்த பாத்திரத்துக்கு தாத்தான்னு பேரு. அந்த மாதிரி வாசுதேவ குடும்பத்துல இந்த குழந்தைக்கு நான் அப்பான்ற உறவு, இந்த குழந்தைக்கு நான் ஆனந்தமா அண்ணன்ற உறவு, இந்த குழந்தைக்கு நான் பிள்ளைன்ற உறவு. அப்படி பாக்குறா ரொம்ப கஷ்டம், இப்படி பாத்துட்டேன்னா நிஜமாக குடும்பத்துல கஷ்டமும் கிடையாது, குழப்பமும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது, பயமும் கிடையாது, சண்டையும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. நீ இருக்கிற நாலு பேருக்கு 40 பிரச்சனைகள் இருக்கு, அவ்வளவு பெரிய குடும்பத்துல துளி கூட பிரச்சனை இல்லைன்னா வாசுதேவ குடும்பத்துல எல்லாரும் குழந்தைகள், ஒவ்வொரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம், வாசுதேவ சம்பந்தம். அதனால எதை பத்தியும் கவலைப்படவே எல்லா சந்தர்ப்பத்திலையும் பாண்டங்கன் இருக்கான் காப்பாற்றுவான், வியாபாரம் பண்ண போவோம் பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கா. எங்க போறேன், பாண்டங்கனோட போறேன், என்ன வியாபாரம் பண்ண போது, பாண்டுரங்கனை வியாபாரம் பண்ண போறது தெரியாது, அவர் வாங்குறதும் பாண்டுரங்கனை, கொடுக்கறதும் பாண்டுரங்கனை, சாப்பிடுறதும் பாண்டுரங்கனை, தூங்குறதும் பாண்டுரங்கனோட தான், உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன். நிச்சயம் நம்மளும் சாப்பிடுறோம், ஆனா எத்தனை தடவை சாப்பாடு கண்ணனா தெரிஞ்சிருக்கு, எத்தனையோ வஸ்திரம் உடுத்தின்னு இருக்கோம், எத்தனை வஸ்திரம் கிருஷ்ணனா தெரிஞ்சது, எத்தனை தடவை வெத்தலை பார்க்க ஆகான்னு ரசிச்சு ருசிச்சு அனுபவிச்சு போட்டிருக்கோம், ஆனா எத்தனை தடவை அது பாண்டுரங்கனா தெரிஞ்சது, உண்ணும் சோறு பருகும் நீர். ஜலம்னு ஒண்ணு சாப்பிடுறோமே, என்ன ஆச்சரியம் பாருங்க, இந்த உடம்புக்கு எப்ப ஜலம்ன்ற ஒண்ணு தேவையோ அப்பொழுதுதான் தொண்டையில தாகம்ன்ற ஒண்ணு வரது. என்ன கவனிச்சு பார்க்கணும், பகவான் எத்தனையோ டிசைன் பண்ணிருக்கான் பாருங்க, உடம்புக்கு ஜலம்னு ஒண்ணு தேவைப்படுற சமயத்துல மட்டும்தான் இங்க தொண்டையில தாகம்னு ஒண்ணு வருது, எவ்வளவு ஜலம் தேவையோ அந்த அளவுக்கு தான் தாகம், அதுக்கு மேல திரும்பி தாகம் இல்லை, அதுக்கு மேல ஜலம் சாப்பிடுறது இல்ல. பெரிய டிசைனர் பகவான் தான், இவ்வளவு அழகா ஜலம் தேவையானாலும் உள்ள போன பிறகு அந்த தாகம் அடங்கி போயிடுறது, எங்கேந்து வந்தது எங்க எல்லாம் இங்கேருந்தே கிளம்பிச்சு இங்கேருந்தே எல்லாம் அண்டத்துல இருக்கிறதா பிண்டத்துல இருக்கு, பிண்டத்துல இருக்கிறதா அண்டத்துல இருக்குன்னு தெரியவாச்சு. அந்த மாதிரி அவரை பொறுத்த வரைக்கும் பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா, வேற ஒண்ணும் தெரியல, உக்காந்தா பாண்டுரங்கா, எழுந்தா பாண்டுரங்கா, நின்னா பாண்டுரங்கா, மனைவி சத்தம் போட்டாலும் பாண்டுரங்கா, உலகம் பிண்டலே பண்ணாலும் பாண்டுரங்கா, எவ்வளவு நாள் பண்ணுவா,
நம்ம காது கொடுத்து அவ கிண்டலுக்கு மரியாதை கொடுக்கிற வரைக்கும் பண்ணுவோம். நம்ம அவ பண்ற கிண்டலுக்கு நம்ம ஒரு மரியாதை கொடுத்து சீபோ அப்படின்னு விட்டுட்டு போயிட்டோம்னா திருநாயெல்லாம் குலைச்சுட்டு இருக்கும். நம்ம நின்று அதோட சண்டை போட்டு அதுக்கு குலைச்சுட்டே இருக்கும். நம்ம வாடு கண்டுக்கா நான் தானா குலைச்ச அழுதுட்டு அது ஓடி போயிடு முடியலையே. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். அந்த மாதிரி அத்தனை பேர் கிண்டல் மண்டல் ஆகா பரவாயில்ல. அப்ப கூட துக்காராமுடைய மனசுல பரவாயில்ல, என்ன கிண்டல் பண்ணா ஒரு ஆனந்தம் கிடைக்கிறதா, எப்படியோ ஒரு ஆனந்தம் அனுபவிக்கிட்டோம். சில பேர் சைத்தியம் அப்பா தான் பான் பண்ணா பான் பண்ணான்னு சொல்றதுன்னு சொல்லுவா, உடனே ஓடிது அவ காலில் விழுந்துருவா. ஏன்னு கேட்டா என்ன கிண்டல் பண்ற மாதிரியே ரெண்டு தடவை பான் பண்ணான்னு சொல்லிட்டாலே இவெல்லாம் பாகவதர்கள்னு விழுந்துருவாரா. கிண்டல் பண்ணி ஏன்னா வராது. சாங்கேத்தியம் பாரிகாசியம் வா சோகம் ஏரணமேவா வைகுண்டன் நாம பிரகடனம் அசேஷ கரம் இது ஸ்ரீமத் பாகவதம் சத்திரம். சந்தேகமாகவோ பரிகாசமாகவோ பாட்டுக்காகவோ அடுத்தவாறு சிந்தல் மன்றத்துக்காகவோ யாரா ஒருத்தன் கிருஷ்ணா ராமா கோவிந்தா பாண்டரங்கா விட்டலா விசோபா லகுமாயுபதி ஹரி ஹரி ஹரின்னு கத்திட்டான்னா அவனுக்கு நரகத்தை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி சொன்னாலே நரகத்தை பார்க்க வேண்டாம்னா ஸ்ரத்தையோட ரங்கா ரங்கா பாண்டுரங்கா விட்டலா ஹரிநாராயணான்னு சொன்னா நரகன்ற ஒரு விஷயம் தெரியவே தெரியாது. அந்த மாதிரி இந்த பாஞ்சங்கடத்துல அதீதமான ஒரு பிரீத்தி துக்காராமுக்கு. துக்காராமுக்கு இருக்கிற பிரீத்தியை காட்டிலும் பாண்டரங்கனுக்கு துக்காராமேல பிரீத்தி தான். குழந்தைகளுக்கு அப்பா மேல இருக்கிற பிரீத்தியை காட்டிலும் அப்பா அம்மா குழந்தைகளுக்கு பிரீத்தி அதிகம் தான். அந்த மாதிரி துக்கா துக்கான்னு கூப்பிடுவான செல்லம், அது பேரை சுருக்கி நம்ம கூப்பிடுவோம் இல்லையா. அந்த மாதிரி துக்காரம் துக்கா துக்கா டே துக்கான் பிரபோடு ஓடி வராள சுக்கம். நிஜமாவே வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பகவானும் ஆச்சாரியம் நம்மளை பேர் சொல்லி கூப்பிடணும் அடியேன்னு போய் நிற்கணும். அது சுக்கம். உலகத்துல எல்லாரும் நம்மளை கூப்பிடுறோம், அப்பா கூப்பிடுறா, அம்மா கூப்பிடுறா, அண்ணன் தம்பி தெரிஞ்சவா தெரியாதவா போஸ்காரம் வரைக்கும் கூப்பிடுறான். இது கபாவா சுயநலத்துக்கு காரியத்துக்காக சுயநலமே இல்லாம நம்மளை கூப்பிட ரெண்டே ரெண்டு பேர், ஒண்ணு பகவான் ரெண்டாவது சத்குரு, வேற யாரும் இல்ல. நம்ம நலத்துக்காக நம்மள பேர் சொல்லி கூப்பிடுறவா அப்படின்னு கேட்டா குருவும் பகவானும் மட்டும். அந்த மாதிரி இந்த துக்காராமும் பாண்டரங்கனும் அவ்வளவு அந்யோன்யமா பழகிட்டு கிடக்கிறார். பரம சந்தோஷத்துல கிளச்சு கிடக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்துல இந்த துக்காராம் தன் ஊருக்கு தேவுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மலைமையில போய் உட்கார்ந்து தபஸ் பண்ற. எப்பொழுதும் பாண்டரங்கா பாண்டரங்கா பாண்டரங்கன் தியானம். ஒரு சந்தர்ப்பத்துல அவருக்கு பாண்டரங்கனை பிரத்யக்ஷமா பாத்தியாகணும் ஒரு வெறி வந்துடுது. வெறி வரணும், அதுக்குதான் இத்தனை பிரவச்சனம், இத்தனை நாமசங்கீர்த்தனம், இத்தனை கோவில், இத்தனை பாராயணம், இத்தனை அபிஷேகம், அர்ச்சனை, இத்தனை பாகவதம், ராமன் எல்லாம் இருக்கிறான்னா உள்ளுக்குள்ள இந்த பரமாத்மாவை அனுபவிக்கணும்னு ஒரு தனியாத தாகம் வரணும். அது தாகம் வந்துருந்தா அப்புறம் இருக்கிறதா வெளியே ஓடிவிடும். இந்த தாகத்தை உற்பத்தி பண்றதுதான் பெரிய காரியம், வேற ஒண்ணும் காரியமே கிடையாது. சங்கத்துல உபன்யாசத்துல உபன்யாசத்துல ஒரே ஒரு கர்மா இருந்தாங்க கேட்டா உள்ளுக்குள்ள அந்த பகவானை பார்க்கணும்னு ஒரு தவிப்பை நன்னா ஏத்தி டியூன் பண்ணி விடணும். எத்தனைக்கு எத்தனை டியூன் பண்ணி விடணும் அதுதான் உபன்யாசுடைய வச்சு, வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு தனியாத தாகம் பெரியவாளுக்கு சுவாவமா வந்துடுற. பிரகல்லாதனுக்கும் நம்மாழ்வாருக்கும் ஆண்டாளுக்கும் பெரியாழ்வாருக்கும் சுகாராமுக்கு எல்லாம் சாதாரணமா வந்துடுற. சம்சார ஜனங்களுக்கு இந்த பிரீத்தி வரமாட்டேங்க. நம்ம பிரகல்லாதன் கேட்கணும் பகவானிடத்துல வரம் கொடுக்கணும். ஒரே ஒரு வரமானா கொடு. என்னன்னு கேட்டா சம்சாரிகளுக்கு எப்படி உலக விஷயங்கள்ல விஷய சுகங்கள்ல ஒரு ஆசை தனியாத தாகம் இருக்கோ அந்த மாதிரி உன்னிடத்துல எனக்கு ஒரு தனியாத தாகத்தை கொடுங்கிறார். எனக்கு அடங்கிறது இல்ல. 70 வருஷம் சாப்பிட்டாலும் இன்னும் நன்னா சாப்பிடணும். 20 தீபாவளி பார்த்து 20 பட்டு போடுவாங்க, 21வது நன்னா வாங்கணும்னு தானே தோன்றது. எவ்வளவு தனம் சம்பாதிச்சாலும் அவரை காலத்துக்கு ஒரு 50 ரூபாய் ஜாஸ்தி வாங்கினா நன்னா இருக்கும்னு தானே தோன்றது. முதல்ல ஏதோ ஒரு வீடு இருந்தா தேவலை, அதுக்கப்புறம் அந்த வீடு நன்னா இருந்தா தேவலை, அதன் பிறகு அது 1 ரூம் கிச்சனா இருந்தா தேவலை, அப்புறம் 2 ரூம் கிச்சனா இருந்தா தேவலை, அப்புறம் 3 ரூம் கிச்சனா இருந்தா, அப்புறம் நிறைய போயிட்டே இருக்கு சொல்ல வேண்டாம். இப்படி முடிவே இல்லாம முதல்ல ஏதோ ஒரு வண்டி இருந்தா தேவை, அப்புறம் அது ஒரு பெரிய வண்டியா இருந்தது, அது ஒரு ஏசி இருந்தா அது லைனா வரதோணும். குத்தமா சொல்ல நம்ம மனசு எப்படி எல்லாம் போகணும் பிரகல்லாதம் படம் பிடிச்சு காட்டலாம். அந்த மாதிரி எப்படி இந்த ஜனங்களுக்கு விஷய சுகத்துல ஒரு ஈடுபாடு ஒரு ரசனை அப்படி இழுத்துட்டு போறதோ அது நம்மள இருக்கிற நம்ம அது பின்னாடி ஓடுறோமே. டிவி நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு வா வா பாரு பாருன்னு சொல்றது சொல்லுங்க பாக்கலாம்.
காபி சொப்பனில் டிவி வந்து அவனுக்காக உங்க ஆட்டில் உட்காந்துருக்கேன்னு 25,000 ரூபா கொடுத்து என்ன வாங்கியிருக்கேன், நீ பார்க்கலன்னா பெரிய பாபம் ஆசை. எவ்வளவு வருத்தம் என்னைக்கா அவன டிவி வந்து நம்மகிட்ட கேட்கறான். ஆனா டிவியை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கோமா இல்லையா? ஆனா பாண்டவனும் ஜென்ம ஜென்மாந்திரமா நம்ம கூட தான் இருக்கான். அங்க என்னமோ ஓட்டம் வரத்தான் மாட்டேன்ட்டான். அவன் கூடவே இருந்துட்டு இருக்காண்டே, உன் கூட தான் தான் இருக்கேன், உனக்கு வேண்டியதெல்லாம் தரேன்டா. சர்வ தர்மான் பரித்தியஜ்யம் ஆவேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோட்சயிஷ்யாமாசுச. எல்லா தர்மங்களையும் விட்டு விட்டு என் ஒருவனை மட்டுமே சரணடை, நான் உன்னை அனைத்து பாவங்களிலிருந்து விடுவிக்கிறேன், வருந்தாதே, வருத்தப்படாதரா, உன் பாவத்தை நான் ஆசமன்றேன்டா, என் திருவடியில விழுந்துடுறா, இது போதும்னு அவன் சொன்னான்னா எனக்கு என்னமோ அதெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஒரு பரிகாரம் பண்ணா தேவலைன்னு சொல்லிட்டோம்னா அவ்வளவுதான் விசுவாசமா இருக்கு எம்பெருமானிடத்துல. அந்த எம்பெருமானிடத்துல விசுவாசம் வேணும். அவன் திருவடியில விழுந்தா போதுமே, எல்லா பூஜை எல்லா புனஸ்காரம் எல்லாம் முடியறதுன்னு கேட்டா சரணாகதியை முடிஞ்சவர். சரணாகதிக்கு மிஞ்சினதான ஒரு உபாயம் கிடையாது. எனக்கு ஒன்னும் தெரியாது, நான் அன்பிட்டு அசக்தன்னு ரெண்டு கையும் மேல தூக்குறேன். இது கஷ்டமான அப்படி கஷ்டமும் இல்லை, நன்னாவே தெரியாது அசக்தன்னு, நன்னாவே தெரியாது. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு நமக்கே ஜீரணம் பண்ண முடியாது, நமக்கே தெரியல. இதுவே போதும் அசக்தன்றது. என்னமோ தெரியல, இது பிடிச்சது எப்பயும் சாப்பிடுறதா? என்னமோ தெரியல, நேர்த்தி சாப்பிட்டா ஜீரணம் பண்ண முடியல. இவ்வளவு நாள் ஜீரணம் பண்ண முடியும், நேர்த்தி பண்ண முடியல. நம்ம வாயால நம்ம பிடிச்சு நம்ம ரசித்து சாப்பிட்ட சாப்பாட்டையே ஜீரணம் பண்ணக்கூட சக்தி இல்லைன்னா வேற என்ன சக்தி நம்ம இடத்துல இருக்கு? ஒரு சக்தி இருக்கு, காமத்துல மயங்குற சக்தி இருக்கு, ஆனந்தமா அதுல மயங்குற ஒரு சக்தி நன்னா ஜோரா இருக்கு. அது எல்லாத்தையும் அசக்தர்கள் தானே. நம்முடைய கண்ணுன்னு தான் சொல்றோம், நம்முடைய கைன்னு தான் சொல்றோம். திடீர்னு பார்த்தா என்னமோ தெரியல, கை ரொம்ப வலிக்கிறதுன்னு ஒரு வைத்தியனை பார்க்க வேண்டியிருக்கு. நமக்கு பழக்கப்பட்ட கை தான், நமக்கு பழக்கப்பட்ட உடம்பு தான், நமக்கு பழக்கப்பட்ட இந்திரியங்கள் தான். என்னமோ தெரியல, நான் கடக்கணும்னு தான் பார்க்கணும், அடங்க மாட்டேங்க. நம்முடைய நாக்கு தான், நம்முடைய இந்திரியங்கள், நம்முடைய மனசு, நம்முடைய புத்தியே நம்ம பேச கேட்டு அடங்கலைன்னா இதுல எங்க சக்தர்கள்? அசக்தன் நன்னா அன்பிட்டு, நான் அன்பிட்டுடா, எனக்கு ஒன்னும் தெரியாதுடான்னு விழுந்து சொன்னா போதுமே. அப்பேற்பட்ட கிருபாசாகரன் திருவடிகளில் விழுந்து அவனுக்காக இயங்கும்படியான ஒரு தவிப்பு வரணும் சென்னாவர். எப்படியாவது வந்துடணும், பிறந்த உடனே வந்துடுனா பரபாக்கியம், இல்லைன்னு சொன்னா அதாமிரன் காலத்தையா வந்துடும். அதாமிரன் மாதிரியா போகிறதுக்கு முன்னாடியாவது வந்துடும். அப்படி இல்லைன்னு சொன்னா திருதராசன் போல கடைசி 3 நாளுக்கு முன்னாடியா வந்து பரிசுத்த மகாராஜா வந்தார். ரொம்ப பாக்கியான் பார்த்தா திருதராசன் தான், எல்லா பாபமும் பண்ணி தொலைச்சுட்டும், எல்லா விதமான சதத்தையும் அனுபவிச்சுட்டும். மாமகாக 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 வேற ஜபமே கிடையாது. அவன் ஜென்னாவில் பண்ண ஒரே ஒரு ஜபம் மாமகாக. கடைசி 3 நாள் தான் கிருஷ்ண ஜபம் பண்ணான். அந்த 3 நாள்ல மோசடம் தான் நிஜமாவே. ஒவ்வொரு தடவையும் அடியே இந்த பாகவதமும் அடி பகவத்கீதை திருதராஷ்டிரன்னு வந்துருந்தால என்னமோ பண்ணும். படுபாடி 100 குழந்தைகளை பெற்று எல்லாம் என்னுடையது என்னுடையது என்னுடையதுன்னு சொல்லி அத்தனை பாவங்கள் பண்ணி தொலைச்சு பகவான் விஸ்வரூப தரிசனம் காட்டி கூட எனக்கு இது வேண்டாம்னு மாமகான் ஓடி அதையும் மீறி பகவத்கீதையும் கேட்டு எத்தனை கிருதா வருவோம். வெள்ளையும் குருடன் உள்ளையும் குருடன், அதுதான் பகவான் எனக்கு சமானமா இருக்கணும். இது ஒண்ணு போதும் புரியும். தன் குழந்தைகள் தன் ராஜ்யம் தன் வாழ்க்கைன்னு அபிமானத்தில் இருந்த திருராசன் கூட விஸ்வரூப தரிசனம் காமிக்கிறான். அவன் கூட பகவத்கீதையை கேட்கிறானே. அர்ஜுன வருத்தம் கேட்டான், அது சஞ்சயன் கேட்டு இருந்தான். ஆனந்தமா சுகமா சொல்ல இந்த திருதராசன் கேட்டான், அர்ஜுனன் கேட்டான், ஆஞ்சநேய மூர்த்தி கொடியிலிருந்து கேட்டான். மற்ற யாரும் கேட்கல. பெரிய பகவத்கீதை எல்லாத்தையும் கறந்து கொடுத்தான். கீதா அமிர்தம் துகத்தையோடு கறந்து கொடுத்துட்டான். அந்த கீதை இந்த மகாபாபி உட்கார் சுகமா கேட்ட அப்பா கூட மாமகாகான்னு சொல்றான். அவனுக்கு கூட எம்பெருமான் கிருபை பண்றான், எல்லாருக்கும் கிருபை பண்றான்னா நமக்கு கிருபை பண்ண மாட்டானா? எத்தனையோ பேர் நாஸ்திகன் இல்லைன்னு சொல்றான், பகவான் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். சரியா அவனை பார்த்து அந்த பாடு படுத்தினவன் அவனுக்கு கூட 3 வேளை சாப்பாடு போட்டு காப்பாத்தின் இருக்கான். இல்லைன்னு அவன் சொல்றது அவனுக்கு ஒரு தெம்பு கொடுக்கறது, அவனுக்கு ஒரு சாப்பாடு, என்ன அக்கிரமம்? யாராவது இல்லைன்னு சொல்றவான போய் நம்மளை போய் தூஷணம் பண்றவாளுக்கு ஒரு பலம் கொடுப்பாளா? அந்த நாஸ்திகனுக்கு அத்தனை ஒரு பலம் கொடுத்து காப்பாத்தின் இருக்கானே. அறுபத்த மரணம் கொலை பண்ணிட்டான், அவனை கொண்டு அவனை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஜெயிலு, அதுக்கு ஒரு போலீஸ், அவனுக்கு மணி எடுத்த சாப்பாடு. அவன் பண்ண பாபத்துக்கு கூட கண்டிச்சு நல்வழிப்படுத்துறானே ஒழி அவனை கஷ்டப்படுத்துறது இல்லை. அப்பேற்பட்ட மரண தண்டனை கைதிக்கு கூட கருணை பண்றானா? மறந்து போய் கிருஷ்ணாராமா கோவிந்தான் ஒரு தடவை சொல்றவளை காப்பாத்த மாட்டானா? காப்பாத்துவான். எத்தனை பேரை காப்பாத்துன்றான்? அந்த பகவானிடத்துல தவிப்பு வரணும்.
அதனால நல்லா தவிப்பு வரணும் உள்ளுக்குள்ள ஏங்கணும் கதனம் மழனம். ஐயோ போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க ஜென்மா போகிறதே, வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் திரும்பியர் இடும்பையில் திறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர்களும் கலவிய கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் கதறார். ஒவ்வொரு நாளும் வாடி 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 வதங்கி நொந்து போறாமே எத்தனையும் எடுக்கலாம்னு கேட்டா இதெல்லாம் நிரந்தரம் இல்லை, இவாள்லாம் இப்படித்தான் நான் தாண்டா சத்தியம் நமக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இத்தனையும். இந்த மனுஷா அப்படி படுத்துறாளே, அந்த மனுஷா அப்படி பண்றாளே, இவ அப்படி பண்ணாம இருக்கலாமே, இவ அப்படி அட்டகாசம் பண்றாளே, கலியில் அக்கிரமம் மிகுந்து போயிடுச்ச, எத்தனையும் எடுக்கிறான்னு கேட்டா இதெல்லாம் இப்படித்தான் இருக்கும், நான் மட்டும்தான் நிரந்தரமானவன், நான் மட்டும்தான் நித்தியமானவன், நான் மட்டும்தான் மாறாதவன், நான் மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும். நமக்கு புரிய வகை இவ்வளவு நிகழ்ச்சிகள், இத்தனை நிகழ்ச்சிகளை தன்னை புரிய வகை இவ்வளவு பிரயோஜனப்படுறான். கடத்தில் அவன் என்ன மோதல் என்ன கஷ்டப்படுறது அவன் தலையிலே கொண்டு வெளியே போறான். இவ்வளவும் பண்றது நம்ம நல்லதுக்காக பண்றான். இத்தனை நல்லதும் பண்ண பிறகு நல்லா கொண்டு சொல்ல வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மீறாத காது நோயாளன் போலே. வைத்திய நிலத்துல போறோம், ஏதோ உடம்பு முடியல, அவர் சொல்றார் ஆபரேஷன் பண்ணணும்னா சரி பண்றோம், பையன் பணத்தை கட்டி இந்த ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகி அதுக்கு முன்னாடி சாப்பிடாத பின்னாடி சாப்பிடாத மாடு ஏறாத வயிற்ற தூக்காத இத்தனையும் சொல்லி நம்ம உடம்புல இருக்கிறத வெட்டி எடுத்து போட்டு ஒரு கையில போட்டு நடுவில் இன்னும் புண்ணு ஆறுலையா டாக்டர் மருந்து மாத்தி கொடுத்து இதுல செய்யாம போயிடும் பாரு, இதுலயும் செய்யாமல் வேற ஒரு மாத்திரம் கொடுக்கும். இவ்வளவு நம்பிக்கை வச்சு வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன் பா நீளாத காதல் நோயாளன் போலே மாயத்தால் நீலாத்தியர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உணர்வர்களே பார்ப்பன் அடியேனே. சரிப்பு வரணும், என்ன வேணா பாடுபடுத்துறா, உன்னை விட்டு நான் போக மாட்டேன்டான் அவன் இறுக்கி பிடிச்சுக்கணும். அவன் குழந்தையா ஒரு தள்ளு தள்ளினாலும் அருகினத்தால் ஈன்றதாய் அகற்றினும் மற்றவள் தன் அருள் இணைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேன். பெருமாள் சொல்றா அம்மா கோவ வந்துடுது ஒரு நாள் மொத்து மொத்தி போ அப்படின்னு தள்ளி முட்டுறா குழந்தை அழும். அஞ்சு நிமிஷம் ஓடி வந்து அம்மான்னு அம்மாவோட இடுப்பையே கட்டி அம்மா திருக்கி வேண்டாந்துடுறா, என்னதான் அம்மா அடிச்சாலும் அழ வச்சாலும் திட்டினாலும் கொத்தினாலும் நீ உருப்புறமாட்டேன்னு சொன்னாலும் அம்மான்னு ஓடி வர்றது. அந்த மாதிரி என்ன வேணா ஆகட்டும் என் வாழ்க்கையில ஒன்ன வச்சுட்டு நான் போக மாட்டேன்னு ஒரு தவிப்பு இந்த சதயத்துக்குள்ள வரணும். அந்த தவிப்பு வந்துடுத்து சத்தியமா எம்பெருமான பார்க்க முடியும். நீங்க புருஷனா ஸ்திரீயா பணக்காரனா ஏழையா பிராமணனா சத்திரியனா சூத்ரனா இப்படி சந்தால குல ஜாதியா என்ன கோத்திரம் என்ன குலம் என்ன கர்மா ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்லை. சுத்தமான பிரேமை அவன் ஒருவன் தான் வேணும் திருட ஆசை எனக்கு அது வேணும் வேணும் வேணும்னு ஏக்கம். அந்த மாதிரி ஒரு ஏக்கத்துல போய் உக்காந்துருக்கார் துக்காரம்னா பார்த்தே தீரணும்ல. பக்கத்தே ஒரு ஊர் பக்கத்துலயே ஒரு சின்ன மலை இருக்கு, அந்த மலையில போய் உக்காந்துருந்தார். உக்காந்து பாண்டரங்கா பாண்டரங்கா விட்டல் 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 ஒரு நாமத்தை சொல்லுங்க, ஒரு 1000 கோடி நாமத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நன்னா கவனிச்சு பாருங்க, இதிகாசமா இருக்கட்டும் புராணமா இருக்கட்டும் பக்த சரித்திரமா எல்லாரும் ஒரு நாமத்துல மட்டும்தான் பகவான் அனுபவிச்சிருக்கா. பிரகலாதர் ஓம் நமோ நாராயணன் சொல்லி மட்டுமே பகவானை பார்த்தான். துருவன் 5 மாசத்துல பகவானை பார்த்தான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மட்டும்தான், வேற மந்திரமே சொல்லல. கிருஷ்ணானும் சொல்லல, ராமானும் சொல்லல, கோவிந்தா சொல்லல, நாராயணா சொல்லல, துவயமும் சொல்லல, எல்லா மந்திரத்தையும் விட்டான். தன் ஆச்சாரியம் தனக்கு கொடுத்தாரு அது ஒண்ணுதான். ரத்னாகரன் மராமரம் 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 தானே சொல்லிட்டு இருந்தான், அப்புறம் தானே வாகீகியா மாறினார். இந்த மராமரம் என்ன அர்த்தம்னு கூட தெரியாது. குரு சொன்ன வார்த்தை அப்படியே புலம்பின கிளிப்புள்ள மாதிரி புலம்பும். ஆச்சாரு ஒரு மந்திரத்தை கொடுத்துட்டாரு, குரு ஒரு நாமத்தை கொடுத்துட்டாருன்னா கிளிப்புள்ள மாதிரி அதையே சொல்லணும். ஏன்னா நமக்கு என்ன மந்திரம் சித்திக்கும்னு ஆச்சாரியம் தெரியும், நமக்கு தெரியாது, நமக்கு சத்தியமா தெரியாது. அந்த மாதிரி இவருக்கு விட்டல் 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 ஏக்க நாமம் அவங்க எங்க எடுத்து பாருங்க விட்டல் தான் சாதாரண. அந்த விட்டலனை பார்க்கணும் ஹதம் பண்ணி உக்காந்து இருக்கா. தேவர் எல்லாரும் பார்க்கிறாரு எப்படி விட்டல் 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 இப்படி சொல்றாரு. மூச்சு காத்த காத்திலும் வேகமா போகிறார் சொல்லணும். நாமஜம் அப்படி பண்ணணும், உள்ளுக்குள்ள அப்படி மாறி நடந்தெல்லாம் ஓடணும். உள்ள ரத்தம் ஓடப்படா நாமஜம் ஓடணும், ஓடணும் உச்சந்தல்ல உள்ளங்கால் வரைக்கும் கிச்சாவில் ரத்தனம் எடுத்து தூக்கி வரணும். நல்லா இருக்கு அப்படின்னு விளையாட்டுலாம் வந்திருக்கு, அப்படி மேலே ஏறி கீழே இறங்கி ஓடுற மாதிரி தான். அந்த மாதிரி நம்ம தேகத்துல பாதாடிக்கேதும் கிச்சாவில் ஓடி ஓடி விளையாடணும், ரத்தத்துக்குள்ள இப்படி ஓடணும். கிச்சாவில் ஏதோ கையில இருக்கானே பாக்கத்துல இங்க வரணும், அதுக்குள்ள வரணும், கண்ணுக்கு உட்காந்து நிக்கண்டா
என்னப்பன் என் கண்ணிலுள்ளானேன் சார். நம்ம திருமங்கையாளர்லாம் என்னானே என்னப்பன் என் நெஞ்சிலுள்ளானே என்றார் திருமங்கையாளர். திருப்பரியப்பன் எங்க மலையப்பன் தேவன் என் நெஞ்சில் உட்கார்ந்து இருக்கான் என்ன ஆணை அப்படின்றார். அந்த மாதிரி சமயம் எம்பெருமான் வந்து உட்கார்ந்துடுறோம். ஒவ்வொரு மயிர்கால்களும் எம்பெருமான தெரியணும் தெரியணும். இங்கு எல்லா இடத்துலையும் பகவான பார்க்கறோம், நம்ம தேகத்திலையும் பகவான பார்த்தா விஸ்வரூப தரிசனம், பிரம்மாண்டமா தெரியும் விஸ்வரூப தரிசனம் நடத்தின் இருக்கா அப்படி அர்த்தம் இல்ல. விஸ்வம் முழுக்க சர்வவியாபியா விஸ்வமாக அவன் தெரியறது, அவனுக்குள்ள விஸ்வம் தெரியறதுதான் விஸ்வரூப தரிசனம். அந்த மாதிரி நம்முடைய தேகம் கூட தெரியாம ஒவ்வொரு மயிர்காகளும் ஒவ்வொரு விரல்களும் கிருஷ்ணா அஞ்சு விரல் இருக்கலாம் அஞ்சு கிருஷ்ணன் வச்சு பார்த்து இருக்கலாமே, என்ன கஷ்டம் பார்க்க முடியாதா? முடியும், சத்தை இருந்தா வினயம் இருந்தா ஆசிரம் இருந்தா அதுதான் தேவைன்னு தவித்திருந்தா யார் வேணா பார்க்கணும். குப்ஜ கூட கிருஷ்ணன் அனுபவிக்க முடியும், சிசுபாலன் கூட கிருஷ்ணன் கையால் ஆனந்தமா மரணம் சம்பவிக்க முடியும்னா எல்லாராலையும் முடியும். தவிப்பு வேணும், மாறாத தவிப்பு, கதறணும் மரணம் துடிக்கணும். நீ வேணும் நீ ஆடுவன் ஆடுவன் அழுவன் புலம்புறா நம்மாழ்வார் அழுவன் தொழுவன் பாடி அலற்றுவன் புலம்பு வேண்டா. எனக்கு நீ வேணும், நீ வேண்டதான் ஆடுவேன் பாடுவேன் பைத்தி மாதிரி சிரிப்ப பழைய நிக்கணும் நினைக்கிறேன். என்ன வேணா பண்ண நீ மட்டும் வந்து விடுற, என்ன வேணா பண்ணிட்டேன். அதாவது தலையை வெட்டினா நீ கிடைக்க தலையை வெட்டுற தயாரா இருக்கு. இப்படி இருக்கணுமா? இப்படி இருக்கணும் பகவத் பக்தி. அந்த மாதிரி துக்காராம் விட்டல் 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 ஒன்றும் தெரியப்படாது. எப்படி தூக்கத்தை ஒன்றும் தெரியறது இல்லையே. இப்பதான் படுத்தான் போல இருந்தது, அதுக்குள்ள ஆராய்ச்சி கொடுத்து அஞ்சு மணி ஆயிடுச்சேன் இருக்க. எப்படி நம்மள மறக்கிறோம் அந்த மாதிரி இந்த நாம சங்கீர்த்தனத்துல எத்தனை மணி ஆச்சு? அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தெரியப்படாது. உக்காந்தோம்னா அவ்வளவுதான், அது வாட்டுக்கு நாமத்துக்குள்ள நம்ம கரைஞ்சு போயிடணும். நம்மன்ற ஒரு விஷயத்தை ஒட்டுமொத்தமா மறந்துடும். நான் எனதுன்ற அப்படி அழிச்சு போடுறோம். பிரபுன்ற ஒரு மனப்பாரு அவர் எதுவுமே தெரியத்தாது. தூக்கத்தை ஒண்ணுமே தெரியாம கந்த மாதிரி நாம ஜபத்துல எல்லாத்தையும் மறக்கணும். நான்றதை மறக்கணும், எனதுன்றதை மறக்கணும், இந்த உலகம்ன்றதை மறக்கணும், கலியுகம்ன்றதை மறக்கணும், இது ஆடி மாசம்ன்றதை மறக்கணும், இது ஞாயிற்றுக்கிழமைன்றதை மறக்கணும், இது சந்தியா காலம்ன்றதை மறக்கணும், நான் இந்த ஊர்ல பெங்களூர்ல இருக்கின்றதை மறக்கணும், எல்லாம் மறந்து போய் ஒன்னே ஒன்னு அங்க திரும்ப பாண்டுறங்கன் அப்பதான் தரிசனம் இருக்கு. எல்லாத்தையும் நினைச்சுட்டே பண்ணிட்டுதான் இதுதானே பிராதாரியமா இருக்கு. பாண்டங்கள்லாம் ஹதயத்தை நிக்கணும். அந்த மாதிரி ஹதயத்துல வச்சுட்டு விட்டல் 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 இந்த ஒரு விட்டல் சொல்றதுக்குள்ள அடுத்த விட்டல் அடி வைத்தான் கிளம்பணும். இது பாதி டிராவலாக வந்து ஒரு விட்டல் சொல்லுவேன், இந்த டிராவல் பாதி வரும் அதுக்குள்ள அடுத்து கிளம்பணும். அப்படி வர நாம சங்கீர்த்தனம் ஒரு விட்டல், அப்புறத்துக்கு அஞ்சு நிமிஷம் ஒரு இன்னொரு விட்டல், அப்படி ஓடணும். தொடுக்க போற நேரம் போல இந்த ட்ரெயின்லாம் ஓடுறது, இந்த ட்ரெயின்லாம் பார்த்தோம்னா ட்ரெயின்ல உட்காந்துருப்போம், டக்கு டக்கு டக்குன்னு காட்சி மாறிண்டே இருக்கும். இந்த மரம் போயிடுத்து மலை போயிடுத்து டக்கு டக்கு மாறதுக்கணும். அந்த மாதிரி ஒரு விட்டல் போல அடுத்த விட்டல் வந்துடும். காத்துட்டு இருக்கணுமா? ஒரு நாமசங்கீர்த்தனம் வாய் வழியா வரத்துக்குள்ள அடுத்த நாமசங்க ஹிருதயத்துல உற்பத்தி ஆகி பாதி வழி டிராவல் ஆகிறது, இன்னொரு நாமசங்க ஹிருதயத்துல உற்பத்தி ஆகின்றது, அதுக்குள்ள இன்னொரு நாம கிளம்பலாமல் ரெடியா காத்து இருக்கணும். முறை சரணம் ஒவ்வொரு க்ஷணமும். அப்படி ஒரு நாம ஜபம் பண்ணணும், அதுக்கு பேர் தான் ஜபம், அதுக்கு பேர் தான் நாமஸ்மரணம். 150 நாள்ல 5 வயசு பய பகவான பார்த்துட்டா என்ன நாம ஜபம் பண்ணிருப்பான்? 150 நாள் துருவன், 150 நாள்ல எம்பெருமான பார்த்தானா இப்படித்தான் சிதயத்துக்குள்ள ஓடுறது, ஓடுறது மாதிரி ஓடணும் உள்ளுக்குள்ள. அந்த மாதிரி விட்டல் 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 சதாகம் ஓடுறது. பகவான் விட்டு நம்ம பார்த்தான் காட்சி கொடுக்கலாம் முடிவு பண்ணிட்டான். அவன் அந்த மாதிரி நிர்பந்தத்தை கொண்டு வச்சிடணும், சரியா சொல்லணும்னா வேற வழியே இல்ல, காட்சி கொடுத்தே ஆகணும்ன்ற ஒரு நிர்பந்தத்தை அவனை கொண்டு நிக்க வச்சணும். இதுதான் பக்தியுடைய பிரயோஜனம். பக்தி வேற ஒண்ணும் பிரயோஜனம் இல்ல. நமக்கு என்ன தேவை அவன்தான் தேவைன்னா அவன் தன்னையே கொடுக்கும்படியான ஒரு நிர்பந்தத்துல இக்கட்டான சூழ்நிலை கொண்டு நிக்க வச்சு வேற வழி இல்ல. இவனுக்கு இனிமேல் காட்சி கொடுத்தா நமக்கு கஷ்டம், அவன் ஓடிவந்து காட்சி கொடுத்துரும். அந்த மாதிரி நிர்பந்தம் பண்ணணும். அதுக்குதான் பக்தி, அதுக்குதான் நாம ஜபம். ஐயோ இவன் பண்ற பக்தி என்னால தாங்க முடியல, எனக்கு அப்பப்பா கருணை பண்ணாலும் கொஞ்சம் சமாதானம் இருக்கும்னு, இவன் பண்ற பக்தி என்னால கைமாறு பண்ண முடியலேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து மாத்தி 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 நம்ம கூட லீல பண்ணிட்டே இருக்கணும். அதான் பக்தி. நம்மளா யோசனை பண்ணி 10 வருஷத்துக்கு முன்னாடி அனுபவம் கிடைச்சது அப்படின்னு சொல்றது இல்லை. கஷணம் கஷணம்
கண்ணை முழிக்கும் போது கிருஷ்ணனை பார்க்கணும். உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து ஹரி. நடக்கும்போது கிருஷ்ணனோட கைகோத்து நடக்கணும். தடிக்க வேண்டாம், கிருஷ்ணன் கை தூக்க வேண்டும். கிருஷ்ணா விழுந்துட்டா நான் தூக்கி விட்டுருந்தா சொல்லணும். சாவன பல்ல கல்லு மாட்டிருந்தா கிருஷ்ணா கல்லு மாட்டா பரவாயில்ல, வெள்ளிக்கையை எடுத்து சொல்றா அப்படியா, நம்ம தலையை தட்டணும். குறையேறி எடுத்தனா கூட எங்க அம்மா நினைக்கிறா, அப்பா நினைக்கிறா, நண்பன் நினைக்கிறா, குழந்தை நினைக்கிறா, சித்தப்பா நினைக்கிறா, ஒண்ணு விட்ட தாத்தா நினைக்கிறா, யாரா ஒருத்தர் பாண்டரங்கன் நினைக்கிறான், விட்டல் நினைக்கிறான், ரங்கன் நினைக்கிறான், குருவாயூரப்பன் நினைக்கிறான் வருதா, வரமாட்டேங்கிறது. அப்ப அவ்வளவுதான் அவன் இடத்துல அபிமானம் வச்சிருக்கணும்னா தெரியும். அடுத்தவா சொல்லவாட நமக்கு எவ்வளவு தூரம் பக்தி இருக்கு. குறையேறிட்டா என்றவும் என்ன நினைக்கிறான், என் விட்டல் நினைக்கிறான் தலையில கட்டிக்க வேண்டாமா, என் ரங்கநாதன் நினைக்கிறான், என் திருப்பதி பெருமாள் நினைக்கிறான், என் உடுத்தி கிருஷ்ணன் நினைக்கிறான்னு வரமாட்டேங்கிறது, இல்லைன்னா என் குரு நினைக்கிறான்னு கூட வரமாட்டேங்கிறது. இது ரெண்டும் வராத பட்சத்துல எப்படி எனக்கு பகவான் காட்சி கொடுக்கலன்னு குற்றம் சொல்றதுக்கு நமக்கு என்ன அர்ஹத்தை இருக்கு, என்ன அதிகாரம் இருக்கு? எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம். ஆனா அவனா ஓடி வந்து எல்லாம் அவனை பண்ணிட்டுதான் இருக்கான். உணரணமே மனுஷனால் அவன் எல்லாம் கருணை பண்றதுக்காக பக்தி இல்ல, அவன் கருணையை உணர்றதுக்காக பக்தி நிறைவே நினைச்சிருக்கா. பக்தி பண்ணா கருணை பண்ணுவான் அப்படின்னா கிடையவே கிடையாது. பக்தி பண்றையோ இல்லையோ அவன் கர்மா கருணை பண்ணிய பழக்கப்பட்டவன். முள்ளு செடிக்கும் கருணை உண்டு, ரோஜா செடிக்கும் கருணை உண்டு, செந்தாமரை புஷ்பத்துக்கும் கருணை உண்டு, அந்த தேன் குடிக்கிற வண்டுக்கும் கருணை உண்டு, அந்த புஷ்பத்தை வைக்கிற மனுஷனுக்கும் கருணை உண்டு, அந்த புஷ்பம் விழற பூமிக்கும் கருணை உண்டு. கருணைன்றது பொதுவான விஷயம். எதுக்கடா பக்தின்னா இந்த கருணையை நம்ப உணர்ந்து அனுபவிப்பதற்கு தான் பக்தியை ஒழிய, அவன் கருணை பண்றதுக்காக பக்தின்னு சொன்னா அப்புறம் பகவான் வந்து சமமானவன் சமத்துவமானவன் சொல்றது பொய்யா இருக்கு. நம்ப உணர்றதுக்காகத்தான் இந்த பக்தி. அப்படி ஒரு நாமஜபம் பண்ணணும், பண்ணணும், பண்ணியே ஆகணும். இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு நாராயணன் தித்திக்குமா, பாகவதம் தித்திக்குமா, சுந்தரகாண்டம் ஆகவான் இருக்கு, கிருஷ்ண கர்ணாமிரம் நிஜமாக கர்ணாமிரமா இருக்குன்னா அவளுடைய நாம ஜபமே ஒவ்வொரு வார்த்தையா மாறி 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 ஸ்லோகமா வந்துருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. எல்லா ஸ்லோகங்கள் எல்லா ஸ்தோத்திரங்கள் வேத மந்திரங்களுடைய கடைசி என்னடான்னு கேட்டா நாம சங்கீர்த்தனம். நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வ பாப பிரநாசனம் தனாமோ துக்க சமண தம் நமாமி ஹரிம் பர. பாகவதமே இவ்வளவுதான் இந்த கடைசி ஸ்லோகம் இருக்க. இதுதான் முதல்ல வந்திருக்கோம். இது முதல்ல வந்த அப்புறம் யாரும் எதுவும் படிக்க மாட்டோம், கடைசியில போட்டுட்டார். இத்தனை பெரிய வியாக்கியானம் படிக்கிறாள். 17999 ஸ்லோகங்கள் படிச்சு நடத்தும் அவதாரம், அத்தி அவதாரம், கூறும் அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ணலீலா வைபவம் எல்லாம் படிச்சு, துருவ சரித்திரம், பிரகலா சரித்திரம், ரிஷபதேவர் சரித்திரம் எல்லாம் படிச்சுட்டு, அவ்வளவு அழகா ஜடபரர் உபாத்தியானம், சித்திரகேது உபாத்தியானம் எல்லாம் படிச்சு முடிச்சு என்னதான்னு கேட்டால் நாம சங்கீர்த்தனம் சர்வ பாப பிரணாசனம் பிரணாமோ துக்க சமனக தம் நமாமி ஹரிம் பரம். இவ்வளவுதான் இந்த ஒரு ஸ்லோகம் தான் பெரிய வியாக்கியானம். 17999 ஸ்லோகம் எடுக்கிறாங்கன்னா இந்த ஒரு ஸ்லோகத்துடைய வியாக்கியானம் தான். இந்த ஒரு ஸ்லோகத்தை புரிய வைக்கிறதுக்கு இத்தனை பக்த சரித்திரம், இத்தனை பகவான் நீ சொல்ல வேண்டியிருக்கு என்னடான்னு கேட்டா, அவன் திருவடியில விழுந்து அவன் நாமத்தை சொன்னா துக்கம் நாசமாகும், பாவம் நாசமாகும், நமக்கு புரிய வைக்கிறது இத்தனை சரித்திரம், இத்தனை லீலைகள், இத்தனை பெயர்கள். அதை சொல்றதுக்கு ஒரு சுகப்பிரம மகரிஷி, கேட்கறதுக்கு ஒரு பரீட்சித்த மகாராஜா, அங்க உட்காந்து கேட்கறது சூரபௌராணிகள், அவரிடத்துல கேட்கறதுக்கு சௌனகாதி முனிவர்கள், அவர்கள் சொல்றதை கேட்கறது ஆனந்தம், அதை கேட்டு சொல்றதுக்கு ஒரு கோகரன், அதை கேட்கறதுக்கு ஒரு துந்துகாரி, அதை கேட்கறது ஒரு ஆள், இப்படி வந்து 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 பரம்பரையா இந்த ஒரு ஸ்லோகத்துக்கு இத்தனை அந்த நாம சங்கீர்த்தனம். அப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும். சும்மா ஏதோ சொன்னோம், ரெண்டு சொன்னோம், மூணு சொன்னோம், கணக்கு பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கணக்கு பண்றோமா? எதை கணக்கு பண்றோம்? ஒன்று கணக்கு பண்றது இல்லை. எத்தனை தடவை காமசுகம் அனுபவிச்சு கணக்கு பண்ணி வச்சிருக்கோமா? கேட்கறதுக்கு கொச்சையா இருக்கும், ஆனா ரொம்ப வருத்தப்பட்டு இந்த வார்த்தையில சொல்றோம். இதை கணக்கு பண்றோமா? இல்லையே. பிறந்ததுலேருந்து எத்தனை வஸ்திரம் முடிச்சுக்கணும் கணக்கு பண்ணியிருக்கோமா? இல்லையே. பிறந்ததுலேருந்து எத்தனை மனுஷத்தை பழகிருக்கோம் கணக்கு பண்ணியிருக்கோமா? இல்லையே. பிறந்தது எத்தனை சரித்திரவா அழைஞ்சிருக்கோம் கணக்கு பண்ணியிருக்கோமா? இல்லையே. எத்தனை மனுஷாரத்தை வெட்டிக்கதை பேசிருக்கோம் கணக்கு பண்ணியிருக்கோமா? இல்லையே. எத்தனை நேரம் டிவி பார்த்துருக்கோம் கணக்கு பண்ணியிருக்கோமா? இல்லையே. இதெல்லாம் கணக்கு பண்றதுல நாமத்தை மட்டும் உக்காந்து கணக்கு பண்றோம்னா எந்த விதத்துல நியாயம்? சாப்பிடுறோமே 1,50,00,000 அரிசி சாப்பிட்டேன்னா கணக்கு பண்றோம், நல்லா வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஏதான அறகுறையா ஓரத்துல ஒரு பசி இருந்தா கூட ஒரு வாழைப்பழத்தை உள்ளுக்குள்ள போட்டுட்டு ஒரு டம்ளர் பாலையும் போட்டு ருப்பிட்டு மேல ஒரு டம்ளர் ஜலத்தையும் அவ்வா இப்பதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு கணக்கா பண்றோம்.
ஏகாதசின்னா உபவாசம் பலகாரம் பலாகாரமா போயிட்டு இருக்கு. அதை கணக்கு பண்ணிட்டு இருக்கோமா? இது பரவாயில்ல, இது பிரசாதம் தான், அங்க கொடுத்தாத்தில்ல, இங்க கொடுத்தாத்தில்ல, கிண்டல் பண்ணல. எதுக்கு சொல்லணும்? இதெல்லாம் கணக்கு பண்றதுல நாமத்தை மட்டும் ஏன் கணக்கு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு? இந்த ஆத்மா ஆனந்தத்தை அனுபவிக்கும்படியா அப்படி ஒரு நாமஜபம் பண்ண, அப்படி ஒரு நாமஜபம் பண்றார் துகாராம். பாண்டங்கள் காட்சி கொடுக்கணும், முடிவு பண்ணிட்டு அவர் நாமஜபத்துக்கு. ஆனா வித்தியாசமான ஒரு காட்சி கொடுத்துட்டார். என்னதான் சொன்னா, கருணாக பாம்புடைய ரூபத்தை எடுத்துட்டு அவர் உடம்ப சுத்திட்டு அவர் முகத்துக்கு நேர தன் முகத்தை வச்சுன்னு புஷ்டு சத்தம் போட்டுருக்கான் பாண்டங்க. அவருடைய ரூபத்தை தானே வரணும், அதை விட்டுட்டு ஒரு கருணாக பாம்புடைய வேஷத்துல ஒரு உடம்ப சுத்திண்டு புஷ்டு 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 சீர்றான். உடனே தேவர்கள் எல்லாரும் சத்தம் போடுற, ஹே துகாராம். அத்தனை பேரும் கத்திராளம், ஒரு துகாராம பார்த்துட்டு அத்தனை பேரும் கத்திரா, ஹே துகாராம், பாண்டங்க நல்ல கருணை வச்சுட்டான், உனக்கு கிருபை பண்றதுக்காக கருணாக பாம்பு வேஷத்துல முகத்துக்கு நேரம் ஆனந்தமா படம் எடுத்து சீரின்னு இருக்கான். என்ன பார்த்து அனுபவி, உடம்பு முழுக்க பாண்டங்க சுத்தின் இருக்கான். அது மஸ்திக்கணும், உடம்பு முழுக்க யார் சுத்திக்கணும்? எம்பெருமானோட சுத்தனமா? இதுல பாக்கியசாலி காளியம் சத்தியமா ஒத்துக்கணும். யசோத கூட அப்பப்ப கையில கட்டிக்கிறா, இடுப்புல வச்சுருக்கா. அப்ப கூட என்னால முடியல, மிடுக்கிலாமையால் நான் மெலிந்தேன், மங்காணி கேறக்கி விட்டுறோம். அப்பப்ப இது கணக்கறது. இந்த காளியம் தான் பாதத்திலேருந்து அங்குலம் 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 அங்குலமா சுத்தி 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 அவன் கழுத்து வரைக்கும் சுத்தி அவன் தலைமையில படகு யாருன்னு முட்டி பார்க்கலாம். உடம்பு முழுக்க அவனை சுத்திண்டு அவனை இறுக்கி கட்டி அணைச்சிட்டு காத்துனது கூட இடம் இல்லாம இத்தனையும் பண்ணிட்டு அவன் தலைக்கு மேல வந்து இவன் தலையை குனிஞ்சு இவன் திருமுக மண்டலத்தை பாக்குறான்னா நிஜமாவே காளியம் பெரிய பாகவதோத்தமன் தான் ஆகிறான். அவ்வளவு சிரேஷ்டம். சமயத்துல மகாபாவிகளுக்கு அற்புதமான தரிசனமே கிடைக்கிறது. ஏன்னு கேட்டா அவ கிருஷ்ணன் மறக்கிறதே கிடையாது. யாரது யாருதுன்னு வேஷத்துல அவனை மறக்கிறதே கிடையாது. பிரேமில இருக்க கூட ஆகான கோபிகள் கூட கொஞ்சம் மறந்து போயிட்டாள். சிசுபாலனோ காளியனோ கம்சனோ மறக்கவே மறக்க முடியல. எப்பவுமே பிடிக்காத வஸ்துவை நினைக்கிறது மனுஷ சுவாவம். பிடிச்சது நினைக்கிறது அஞ்சு நிமிஷம்னா, பிடிக்காதது பிடிக்காத மனுஷால் 55 நிமிஷம் நினைச்சிருக்கு. அவன் எப்படி பண்ணிட்டா, அவன் எப்படி பண்ணிட்டு இருக்க, என்ன பார்த்தாலும் அவளுக்கு ஆகறதில்ல ஆகறதில்ல, கண்டாலே அவளுக்கு பிடிக்கிறது இல்லைன்னு சொல்லி கண்டாலே பிடிக்கிறவளை பத்தி 5 நிமிஷம் அவளுக்கு என்ன பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதான் வார்த்தை சொல்லுவான். இதுக்கு மேல வார்த்தை சொல்ல மாட்டான். அவளுக்கு என்ன பார்த்தா ரொம்ப பிடிக்கும். இங்க வந்த எங்க ஆத்துக்கு வந்து இதெல்லாம் சொல்லுவான் அவ்வளவுதான். ஆனா பிடிக்காதவளை பார்த்தனா, அப்படி போனா எப்படி பண்ணவா, இப்படி பேசுவா, அப்படின்னு சேர்த்திப்பா எல்லாம் அவளுக்குதான் பெரிய யோகம். 55 நிமிஷம் ஒரு உபன்யாசம் தான் உட்காந்துட்டு பிடிக்காதவளை பத்தி, பிடிச்சவளை பத்தி 2 வார்த்தை. அவள் ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப ஆத்மா பந்து, அவளைதான் முடிச்சு போச்சு. இதுக்கு மேல வார்த்தை சொல்ல மாட்டான். மனுஷன் மனசு எப்படி எல்லாம் ஏமாத்துறதுன்னு பாத்துக்கோங்கோ. எம்பெருமான் கருணாசாகர் கிருப பண்ணிட்டு இருக்க, அவருக்கு மனசு போக மாட்டேங்க. இந்த காளியனை அனுபவிச்சுட்டான். அந்த காளியனை காட்சியம் பாக்கியசாலியாருன்னா துக்காரம். எம்பெருமானே உடம்ப சுத்தினுட்டான், இறுக்கி சுத்தினுட்டான். அசருவாரா துக்காரம் இவன் குழந்தையாச்சு. இது 8 அடி பாண்டது, 16 அடி இல்ல, 160 அடி, 260 அடி, 360 அடி, 3000 அடி பாயக்கூடிய குட்டிகள் இதெல்லாம். உடனே துக்காரம் சத்தம் போட்டுட்டா, பாண்டங்கனா வரத்தன் சந்தோஷம்தான், ஆனா அவன் அவனா வரணும். அவன் கருணாக பாம்பு வேஷம் தான் போட்டுதான், நான்லாம் பார்க்க மாட்டேன். மாம்சங்கம் எப்படி இருக்கான்னு சாஸ்திரத்துல சொல்லிருக்கோ, வேதத்துல சொல்லிருக்கோ, உபநிஷத் சொல்லிருக்கோ, எல்லாவரையாலும் எப்படி அனுபவிச்சிருக்கோ அப்படி எனக்கு பாண்டங்கள் காட்சி கொடுத்தாலும் அந்த கருணாக பாம்புல அவன் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கருணாக பாம்பு வேஷத்தை வந்திருக்கான், பாண்டங்கனுக்குன்னு ஒரு ரூபம் இருக்கு. அதனால பாண்டங்க அந்த வேஷத்துல வந்தாதான் பார்த்தேன்னு சொல்ல உடனே தேவர்கள் அடவா, அவன் காட்சி கிடைக்கிறதே கஷ்டம், அவன் பரிசம் கிடைக்கிறது அதை விட துர்லபம், எனக்கு ரெண்டும் கிடைச்சிருக்கடா, அதனால பரவாயில்ல, இப்போதைக்கு பார்த்துக்கோ, அப்புறமா பாண்டங்கனா போற, அதெல்லாம் நடக்காது. எனக்கு அப்படி ஒண்ணு வேண்டாம், எனக்கு என் பாண்டங்கனாத்தான் வேணும். குழந்தைகள் சொல்லுமே, எனக்கு இட்லி தான் வேணும், எனக்கு சப்பாத்தி தான் வேணும், இதுக்கு தான் சொத்துக்க வேணும், அது முருகனாத்தான் வேணும் கேட்கறது கிடையாது. எனக்கு அதுதான் வேணும், அந்த ஹட்டம் பக்திக்கு தேவை, இந்த ஹட்டம் தான் வேணும். என்ன ஆனாலும் சரி எனக்கு நீ வேணும் தான் ஒரு ஹட்டம், மாறாத ஹட்டம். அந்த மாதிரி ஒரு ஹட்டம் பண்றா துக்காரம், எனக்கு நீ வேணும் தான், உன் ரூபத்தை காட்சி கொடுறா அப்படின்னு கேட்டுட்டா. உடனே பகவான் ரொம்ப நேரம் போராடி பார்த்தான், எப்போதுமே பார்த்தா பக்தர்கள் தான் ஜெயிக்கிறான், பகவான் தோத்து தான் போறான். பகவானுக்கு ரொம்ப சந்தோஷம், தன் பக்தர்களை தோத்து போகிறதுல அவனுக்கு ரொம்ப ஒரு பெருமை. எல்லாருக்கும் எவன் அஜிதன், தோல்வியே இல்லாதவன், ஆனா தோத்து போறான். தன் கருணையினால தானே தோத்து போறான், தன் பக்தர்கள் ஆனந்தத்துக்காக தோத்து போறான். அந்த மாதிரி இந்த எம்பெருமான் தோத்து பேசான். உடனே ஏ துக்காரம் பாருடான்னு சொல்ல
அவங்கள வளக கண்ணை திறந்து பார்க்கிற தக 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 தகன்னு ஜொலிக்கிறான் அழகன் ஜொலிக்கிறான் சக்கச்சவேன சிவந்த சிந்தாமரை பாதங்கள் முத்து முத்து விரல்கள் ஒவ்வொரு விரல்களையும் அழகான மோதிரங்கள் அற்புதமான கணுக்கால்கள் கால்கள் தங்க தந்தை தங்க சலங்கள் அழகான முழங்கால்கள் அற்புதமான முட்டி அழகான திருத்தொடை கரங்கெடுக்கும்படியான ஒரு குஹ்ய பிரவேசம் சிற்றிடை பத்து தீகாம்பர் கொஞ்சம் பூசினா மாதிரி ஒரு நாபி கடலம் அழகான அகண்ட விசாலமான மாறு பிரவேசம் பக்ஷத்தலம் உருண்ட திரண்ட தோள்கள் நீண்ட கைகள் செந்தாமரை உள்ளங்கைகள் ஒவ்வொரு விரல்களையும் அழகான மோதிரங்கள் கருஞ்சங்கு கழுத்து அரிய விதவிதமான மாலைகள் தோல் வளையல்கள் கைகள்ல வளையல்கள் கருஞ்சங்கு கழுத்து செங்கனிவாய் முத்து பற்கள் அழகான நாசிகள் செந்தாமரை கண்கள் வின் போன்ற புருவம் பரந்தனற்றி ஒரு கஸ்தூரி திலகம் சுருசுல்லான கேசம் தலையில ஒரு கிரீடம் அது மேல ஒரு மெய்பீடு காதல மகர குண்டலம் பாதாதி கேசம் கேசாதி பாதம் பார்த்து பார்த்து கண்கள் ஆனந்த பாஷ்பம் வைய இந்த சுகாரம் மயங்கி கிடக்கிறார் பாண்டரங்கன் சுகாரமா பார்த்து அனுபவிக்க சுகாரம் பாண்டரங்கனை பார்த்து அனுபவிக்க இவா ரெண்டு பேர் அனுபவிக்கிறத 30 கோடி தேவர்கள் வேடிக்கை பார்க்கிறார் இது ரொம்ப சுகம் தெரியுமா இந்த பகவத்தர்கள் பகவான் அனுபவிக்கிறத பார்க்கறதே பரமபாக்யம் அந்த மாதிரி பார்க்க பாண்டரங்க கொஞ்சம் உட்காந்து சாணம் பாடா குழந்தைன்னு சொல்லி சுகாரம் திருத்தி தன் மடி மேல உட்கார வச்சிருந்து நான் கூட தான் தான் இருக்கேன் கவலைப்படாத எல்லா இடத்துலையும் நான் தானே இருக்கேன் அன்னை சுகாரம் சொல்லிட்டான் எனக்கு இந்த வேதாந்தம் தத்துவம் தான் எனக்கு வேண்டாம் இந்த நிர்குணமான நிராகாரமான பரபிரம்மம் தான் எனக்கு வராது நீ இந்த பாண்டரங்கனா இருந்து பாதா அதிகேசம் கேசாதிபாதம் பார்த்து ஹிருதயத்தை வச்சிருந்தாலே மனசு அப்பப்ப ஓடுறது இதுல உருவம் இல்லாத பரபிரம்மத்தை பயப்படுற அளவுக்கு எனக்கு சத்தையும் இல்லை சக்தியும் இல்லை அதனால நீ பாண்டரங்கனாவே காட்சி கூட இந்த வேதாந்தம் தத்துவம்லாம் என்னிடத்துல பேசாத எங்கேயாவது நைனிசாரணத்தை பத்ரிகாசிரமத்தில் யாராவது ரிஷிகள் தாடி வச்சுன்னு உட்காந்து பாவ இடத்துல போய் பேசு நான் சம்சாரி எனக்கு இதுதான் தெளிவட்டு வரும்னு சொல்லிட்டான் உடனே பாத்துக்காரம் பாண்டரங்களை பாக்குறா கண்ணத்தை தடவி பாக்குறா தலைமுடி ஒரு கோரி பாக்குறா காலை பிடிச்சு கூடி ஆட்டி பாக்குறா அவன் இடுப்புல கொஞ்சம் கிச்சு கிச்சு மூட்டி பாக்குறா பாண்டரங்க சிரிக்கிறான் யார் யாரையோ சிரிக்கிறக்க எவ்வளவு பிரயத்தனப்படுறோம் பிறந்ததுல இருந்து சின்ன குழந்தையா இருப்போம் யாரோ ஒருத்தர் தாத்தாவோ பாட்டியோ நம்ம சிரிக்கிறத நம்ம பைத்தியகாரம் பண்ணுவான் அவா சிரிக்கிறான்றதுதான் நம்ம பைத்தியகாரமா நம்ம பார்த்து ஒரு சிரிச்சிருப்போம் அடுத்தமே இருக்கான் சிரிப்புக்கு அவனை அவாத பார்த்து சந்தோஷப்படும் இப்படியே அடுத்த வாளுக்காகவே சிரிச்சு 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 இந்த ஆத்மா நிஜமாவே சிரிக்கல துக்கத்துலதான் இருக்கு ஆனா இங்க துக்காராம் பாண்டரங்கன் சிரிக்கிறத பார்த்துட்டார் ஹசிதம் ஹசிதம் அதிரமாச்சு அழகன் அது கொஞ்சோண்டு ஒரு புன்னகை அப்படி தட்டி பார்க்கும் இந்த சமயத்தை கொஞ்சம் சிரிக்கும் போது பார்த்து அந்த ரெண்டு பல்லு மட்டும் கொஞ்சோண்டு இப்படி தெரியும் யசோ ரொம்ப நல்லா அனுபவிக்கிறான் நான் எதை சொல்லுவேன் எதை விட எனக்கே ஒன்றும் புரியல இந்த பொக்க வாயத்துல இப்படி திருக்கு வாய் ஒரு கையாறு அது ஓரத்தை கொஞ்சோண்டு இந்த சொல்லு வேற போகுது அது இன்னும் அது நீங்க திருச்சா சமயத்துல தயிறு பாடு தண்ணியை முழுங்கிட்டு அம்மா பசிக்கிறதுன்னு கள்ள சிரிப்பு சிரிச்சுட்டே ஒரு சிரிப்பு சிரிப்பான் பசிக்கிறதுன்னு அப்பதான் பக்கதாரத்தை போய் தயிர் பால் எல்லாம் வலிச்சு முழுகிட்டு வந்திருப்பான் அழகன் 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 சிரிச்சே கொள்ளை அடிச்சுடும் உள்ளம் கவர் கல்வன் என் கல்வான் கூப்பிடுறான் என் சொல்லா கருமாணிக்கமே திட்டான் அம்மாவ அந்த உரிமையில பெரிய கருமாணிக்கம்தான் சொல்லாத பயல்டாங்க சிரிச்சே உயிரை வாங்குறேடா அப்படின்னு நிஜமாவே சிரிச்சே உயிரை வாங்கிடுவான் அந்த மாதிரி அவன் சிரிப்பை பார்த்து தன்னையே அர்ப்பணம் பண்ணிட்டார் சுக்காரம் ஆனந்தமா பகவான் தன்மடியில உட்கார வச்சிருந்து கொஞ்சம் மாத்தி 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 ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டே இருக்கா அன்னிலேருந்து விதவிதமான பாண்டுரங்களையே நிறைய இருக்க பாண்டுரங்களிலே முழுக்க சொல்ல முடியாது ஆஷாட சுக்ல ஏகாதசீச காரணத்தினால ஓரளவுக்கு அனுபவிக்கணுன்றதுனால சொல்றான் அந்த மாதிரி இந்த சுகாரம் பாண்டங்கள் அனுபவிச்சு அனுபவிச்சு கிளச்சி கிடக்கிறார் அங்கேயே மலை மேல உட்காந்து இருக்கார் அவர் மனைவி ஆவலி ஜீசாயின் தெரியுது ரொம்ப உச்சமி பதிவிரதை இருந்தாலும் சுகாரம் சிக்கிண்டே இருப்பார் ஆனா சுகாரம் மேல அவருக்கு கோபம் கிடையாது இந்த சுகாரானுடைய பைத்திய காரணம் மாத்திரம் இந்த கருப்பன் ஒவ்வொரு வாட்டியும் புலம்புவா இந்த கருப்பனுக்கும் எனக்கும் எது ஜென்மான்ற பகை இருக்கு
அத பை வாங்கறதுக்காகவே என் புருஷனை பைத்திகாரனா மாத்தி தலைச்சுட்டான். மாத்தினதுதான் மாத்தினா என்னையும் மாத்தப்படாதா, இவருக்கு வரமாட்டேங்கிறது இதுதான் இவட லீல. மாத்தினா ரெண்டு பேரையும் பைத்திகாரமா மாத்தின, ரெண்டு பைத்தியம் ஏதோ அடிச்சு நின்று குடிச்சு விளையாடுன்னு திருச்சி கிடக்கும். தேவ ரெண்டு பைத்தியம் தானே பைத்தியம். அந்த பைத்தியம் பிடிச்சுடுத்தனா போதும், அந்த பைத்தியம் மட்டும் பிடிக்க மாட்டேங்க. என்ன பிரயத்னப்பட்டாலும் அந்த பைத்தியம் மட்டும் வரவே மாட்டேங்க. மற்ற பைத்தியம் போகவும் மாட்டேங்க. மற்ற இருக்க பைத்தியம் போக மாட்டேங்க. அந்த பைத்தியம் பிடிக்கவும் மாட்டேங்க. இதுல சமயத்தை எப்படி எல்லாம் வரணும், ஒருத்தர் அப்படியே பித்து பிடிச்சி அலைவா, இன்னொருத்தர் அந்த பித்த பாத்தால வைரவிய முடிய பக்கத்தை உட்கார வச்சிருவான். இவன் என்ன காரணம் கொண்டு யாரை எங்க சேர்க்கிறான்னு தெரியாது. இல்ல என்னடா காரணம்னா, சில பேருக்கு பக்தி பக்கத்துல இருக்க அனுகூலமா இருந்தா தான் வரும், சில பேருக்கு பக்தி பக்கத்துல இருக்க பிரதிகூலமா இருந்தா தான் வரும். வரலாதனுக்கு பக்தி வந்ததுன்னா இரண்டு பேருக்கு அந்த பாடு வரதுனால பக்தி வெளியே வந்திருக்காரு. ஆஹா, எங்க அப்பா உத்தரம் நாங்க எப்படி போயிருக்கோம். ஜெயதேவருக்கு ஆனந்தமா பக்தி வந்ததுன்னா பத்மாவதி அவ்வளவு பிரேமஸ்வரூபினியா இருந்ததுனாலதான் கீதகோவிந்த மத்தபடி சொல்ல முடிஞ்சது. அதனால சில பேருக்கு பிரதிகூலமா இருந்தா தான் பக்தி வரும், சில பேருக்கு அனுகூலமா இருந்தா தான் பக்தி வரும். ஆக மொத்தத்தில் எல்லாருக்கும் பக்தி வரணும், அதுதான் பகவானுடைய கோட்பாடு. அது பிரதிகூலத்தினால ஒரு சில பேர் வரா அம்மா குழந்தை செஞ்சிடணும்னா செய்வா, சில குழந்தை மிரட்டினா தான் செய்யும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு வைத்தியம் இருக்கு இல்லையா, முறை இருக்கு இல்லையா. நம்முடைய கர்மா, நம்முடைய ஆசை, நம்முடைய சத்தைக்கு தகுந்த மாதிரி பிரதிகூலம் அனுகூலம்னு மாத்தி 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 விளையாது. அவனுடைய சங்கல்பம் கையை அந்த திட்டு திட்டி அவன் வரம் கேட்கலன்னு சொன்னா, தண்டகாரண்ய ரிஷிகள் எம்பெருமான பார்த்திருப்பாளா, ஒரு சபரிக்கு மோட்சம் நடத்துறவன பகவான் ராமச்சந்திரமூர்த்தி சாட்சி பூதனா நின்றுருப்பானா, ஒரு குகனை பார்த்து நீ என் தோழன்னு தோல் மேல கை போட்டிருப்பானா, ஒரு ஆஞ்சநேய மூர்த்தியோட பிரபாவம் தெரிஞ்சிருக்குமா, ஒரு சுந்தரகாண்டம் தான் வந்திருக்கும், ஒரு கைகே இல்லைன்னா. அது மாதிரி சிரேஷ்டமான பக்தி கைகே தான். அந்த லோகத்துல எல்லாரும் பக்தி மேல இருக்கு, யாரும் நம்மளுக்கு திட்டப்படாதுதான். அத்தனை பேரும் கரிச்சு கொட்டுற ஒரே ஒரு பக்தர் கைகே தான். அது இருக்கடா அப்படி பண்ணானு கேட்டா, கேட்டதான் கேட்டாரு. உண்மையாலே அவளுக்கு பகவான் அவ்வளவு வெறுப்புன்னா பர்மனண்டா காட்டு இருக்கணும் தானே கேட்கணும். அது என்ன 14 வருஷம் கணக்கு, 14 வருஷம் கணக்குன்னு பொழுது ஏதோ கணக்கு பண்ணிதானே 14 வருஷம் கேட்டான்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா. உண்மையாக அற்புதமான சிரேஷ்டமான பக்தை கைகேயி தான், நமக்கு தெரிய மாட்டேங்கிற. அத்தனை பேர் கடிச்சு கொட்டுறா தசரதர் முதற்கொண்டு பரதன் லக்ஷ்மணன் அவ பார்த்து வளர்ந்த பசங்களை அவளை கை நீட்டி பேசுறான். நீ பணத்தே பிடிச்சு வலி, ராஜ்யத்தை பிடிச்ச நீ தாய் இல்லைன்னு பரதன் திட்டின சமயத்துல கூட அமைதியா இருந்துட்டு இருக்கா. நிஜமாவே ரொம்ப தைரியம் எனக்கு கைகேயி மாதிரி இருக்கிறதுக்கு. அப்படி இருந்து பக்தி பண்றவள் அந்த கைகே. அதனால பகவான் பிரதிகூலத்தையும் அனுகூலத்தையும் காரணமா தான் வச்சிருக்கான், இல்லைன்னு சொன்னா பக்தி வராது. அந்த மாதிரி துகாராவுக்கு பிரதிகூலமான ஒரு மனைவி, இந்த பாண்டரங்கன்னாலே கசப்பு அவளுக்கு. வேப்பங்காய விட பாவக்காரோட அப்படி ஒரு கசப்பு. ஆனாலும் என்னமோ தெரியல, அந்த கசப்பை மட்டும் நினைக்காத நாளே இல்லை. மறக்கிறதே இல்லை, அவன் மறக்க நினைச்சாலும் முடியறது இல்லை. யாராவது ஒருத்தர் விட்டதும், ஆமா விட்டல், அதுல ஒரு விட்டல் அழுத்தம் விருத்தம் உடச்சு உள்ளுக்குள்ள முழுங்கிடுறாள் அந்த விட்டலம். நிஜமா அப்படி சொல்லத்துக்கு இறங்கணும் தயார, விட்டுடப்படாது. இத்தனை கொடி சொன்னா விட்டுட்டோம், விட்டுடாது, பிடிச்சுக்கோங்க, அசரப்படாது. என்னதான ஆகட்டும், அவனையே தள்ளி விட்டாலும் முடிக்கப்படாது. அந்த மாதிரி கருப்பன் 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 வச்சான். உனக்கு ஒரு உத்தமமான குணம், சுக்காராம் சாப்பிடாம சாப்பிட மாட்டேன். எல்லா அட்டகாசமும் பண்ணுவா, அவன் முடிஞ்சு அடிக்க கூட அடிச்சிருவா சமயத்துல. கருப்பன் கிடையாது அடியை வாங்கியிருக்கா, அப்ப கூட சிரிச்சுட்டே இருப்பார் சுக்காரம். அதனாலேயே என்னமோ அவளுக்கு அவர் மேல ஒரு இரக்கம் பாவம் என்னமோ தெரியல, ஒரு மாதிரி இருக்கா. என்ன பண்றது, அவர் புத்தி என்னமோ நன்னாத்தான் இருக்கு. இந்த கருப்பன் அவர் ஏதோ மந்திரசாலம் பண்ணி மயக்க வச்சுட்டான். ஏதோ பிரசாதம்னு சொல்றான், விட்டல்ல சொல்றான், கருப்பா இருக்கேன்றா, இடுப்புல கஜ கட்டின்னு இருக்கேன்றான். இவன் என்னமோ அழகான்றா, இவர் ஒன்னும் அழகானது தெரியல, இவர் என்னமோ உத்தமரதா. இந்த கருப்பன் ஏதோ வசிய மந்திரம் வச்சுட்டாங்க, ஏதோ வசிய மந்திரம் வச்சுட்டான். நிஜமாவே வசிய மந்திரம் ஒண்ணும் அவங்ககிட்ட கிடையவே கிடையாது. அதை பார்த்தாலே ஏதாவது வசியம் ஆயிடுவா, ஏன்னா பயம் அதுவே வசியம். தனியா அது கொண்டு மந்திரம் பண்ணி அவசியமே கிடையாது. அத்தனை பேரும் மயங்கும்படியான ஒருவன. அந்த மாதிரி அந்த பாண்சங்க நடத்த கோபம் கொண்டிருக்க ஒவ்வொரு நாளும் இவர் தன்னுடைய கிரகத்திலிருந்து 12 மைல் தூரம் இந்த வந்தார்மலை, ஒவ்வொரு நாளும் போய் துக்காராமுக்கு ஆகாரம் கொடுத்துட்டு அவர் சாப்பிட்ட பிறகு திரும்பி தன் கிரகத்துக்கு வந்து சாப்பிடுவார். துக்காராம் குடும்ப பொறுப்பை கவனிக்கிறது இல்லை. இவள் ஏதோ அங்க பிடிச்சு இங்க பிடிச்சு 4 பேரை திட்டி ஏதாவது பண்ணி குடும்பத்தை அப்படி இப்படின்னு ஏதோ மானத்தை காப்பாற்றும்படியா காலத்தை கடத்திட்டு இருக்கான். சுகாரம் அங்கேயே உட்கார்ந்து அவருக்கு பசியும் தெரியாது, தாகமும் தெரியாது, காலமும் தெரியாது, நேரமும் தெரியாது, அஷ்டமியும் தெரியாது, ஏகாதசியும் தெரியாது. ஒன்னே ஒன்று தெரியும், பாண்டுவாங்க ஒண்ணும் தெரியாது. யாராவது சொன்னா நீங்க ஏகாதசி அப்படின்னு, ஆனா அவன் அவருக்கு தெரியாமல் எனக்கு உபவாசம் நடந்துருவார்.
ஏகாசி மனதுக்குள்ள பிரிப்பேர் பண்ணா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு அவர் பாட்டு இருப்பார். அந்த மாதிரி இருக்க ஒரு ஒரு நாளும் போய் 12 மைல் நடந்து போய் இவருக்கு ஆகாரம் கொடுத்துட்டு வருவார். அது ஒரு ரோடெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது மலை பாறையெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு கல் முள்ளு கிடக்கிறது. ஆனால் நித்தியம் போய் துக்காரம் ஆகாரம் கொடுத்துருவார். போகும்போது வரும்போது ஒரே ஒரு காரியம் பண்ணுவார், அந்த கருப்பனை திட்டிகிட்டே போவான். எவ்வளவு முடியுமோ அவளை திட்டுவான், வாயில வந்தபடியெல்லாம் திட்டுவான். பிசுபாலம் திட்டினது கூட கொஞ்சம் குறைச்சல் தான். அவன் குறைச்ச அவன் சொன்னது பார்த்தா நம்ம ஆவலிக்கனால 1000ல் 1 பங்கு சொல்லியிருப்பான், போனா போறதுன்னு அவ்வளவுதான். அப்படி திட்டா ஆனா அது கிருஷ்ண ஸ்மரணமே அவளை வழி நடத்துறது. அதுதான் சுகம். பாண்டரங்க ஸ்மரணத்திலேயே நடந்து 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 போறா. ஒரு நாள் நடந்து போறா, வாயில வந்தபடியெல்லாம் திட்டா, ருக்மி இருக்காது பொத்தின்ட்டா. இவரை கொஞ்சம் மாற்றப்படாதா, என்னால சகிக்க முடியும், உனக்கு என்னமோ எல்லாம் ஒன்னா இருக்கு, திட்டுறது வெறுமை எல்லாம் ஒன்னா இருக்கு, ஆனா நீ என்னுடைய பக்தா, என்னால தாங்க முடியல என்றா. உடனே பகவான் சிரிக்கான், என்ன திட்டுறது கூட ஆள் வேணும் ஜி, அப்பதானே என்னுடைய பெருமை நிறைய பேருக்கு தெரியும், ஏன் அப்படி திட்டுற அவன் புரிஞ்சு அப்படி இருக்கானே. அப்பதான் நிஜமாவே இல்லைன்னு சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும், இருக்குன்னு சொல்றது ஒண்ணு வேணும். அப்பதான் நம்ம இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணி பகவானை கண்டுபிடிச்சிடும். எல்லாமே இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா அந்த வஸ்துக்கு ஒரு மரியாதை கிடையாது. பாதி பேர் நல்லதுன்னு சொல்லணும், மீதி பேர் கெடுதல்னு சொல்லணும். இது எது நல்லது எது கெடுதல் நம்ம ஆராய்ச்சி அறிஞ்சு கண்டுபிடிச்சா விட மாட்டோம். அதுக்குதான் பகவான் உலகத்தை எப்படி குதர்க்கமா படைச்சு வச்சிருக்கான். நம்ம எப்படிதான் இப்படி படைச்சு வச்சிருக்கான், நல்லவனும் கெட்டவனும் எல்லாரையும் மாத்தி மாத்தி படைச்சு வச்சிருக்கான்னா, ஒரு கெட்டவன் இருக்கிறதுனாலதான் நிறைய நல்லவிகள் நடக்கிறது. ஒரு இரண்டு கட்சியில் மட்டும் இல்லையே சொன்ன நரசிம்ம அவதாரம் வேலையே கிடையாது. நரசிம்ம அவதாரம் வரவே வராது, இரண்டு கட்சி ஒருத்தர் இருந்தனாலதான் நரசிம்ம அவதார், இரண்யாசம் ஒருத்தனாலதான் வராக அவதார், ராவணன் ஒருத்தனாலதான் பகவான் நான் மனுஷன்னு வந்துட்டான் ராமனா. அதனால மகா பாபிகள்னாலையும் ஒரு நல்லது இருந்துட்டு தான் இருக்கு. அதனால சுகம்தான், அதனால ஒரு கஷ்டமும் கிடையவே கிடையாது. ஒரு நாள் அதனால கஷ்டம் கிடையாது. நீ ஏன் இப்படி இருக்க நம்ம கேட்கற அருகதை கிடையாது. ஒரு கொசு இருக்குன்னா அதனாலையும் ஏதோ காரணம் இருக்கு. யாருக்கு பயப்படுறோமே, இது 5 மணி இருந்தா கொசுக்கு பயப்படுறோமே. எல்லாம் போட்டு கடவுள் பாப்பா போட்டு அடிச்சா செத்து போற கொசு தான். ஆனா நம்மள அடைக்கிடுறதே அதான் பகவான் எல்லாத்தையும் சமத்துவமா இருக்கான்றதுக்கு இது ஒரு நிரூபணம். சின்ன கொசு ஆனா கா ராத்தி படுற கொஞ்சம் ஒரு கதை அலறி அடிச்சு கொசு வந்துடுத்து பெரிய பூகம்பம் வந்த விட பூகம்பம் சாதாரணமா இருக்கு. அந்த கொசு கத்திட்டுனா என்ன பாடுபடுறோம், இத்தனூண்டு ஒரு கொசு இத்தனை 5 அடி மனுஷன் இந்த பாடுபடுத்துறதுனா, இதுக்குள்ள இருக்கான் தெரியாமையும் அதுக்குள்ள இருக்கான் தெரியாமையும் சமானமானவன். எல்லா இடத்துலையும் அவருடைய சக்தி ஒரே ஸ்திரமா இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் இத்தனை பயத்தான். அந்த மாதிரி இவன் எப்ப பார்த்தாலும் இந்த பாஞ்சங்களை திற்றா ருக்மிணிகள் தாங்க முடியல, பகவான் குஷியா இருக்கு. அவனுக்கு எல்லாம் ஒண்ணுதான், கிட்டத்தட்ட சிரிச்சுட்டே இருப்பான். நீ பொய்யன்டா ஆமா அப்படின்னு, பொய்யன் இல்லைன்னு சொல்லுவான். இதை பத்தி அவனுக்கு அவளையே கிடையாது. நீ என்ன வேணா சொல்லு, எனக்கு தோன்றபடிதான் பண்றேன்னு ஒருத்தன் கிருஷ்ணன், அவன் கிருஷ்ணவதான் கேட்கணுமா, நீ பொய்யன்னு சொல்லியாத நிரூபணம் பண்ணிடுவான், நான் பொய்யன் தான். நீ திருடன்னு சொல்லியாசனா, அவன் திருடனது காரணம் ஒவ்வொரு நாளும் இவன் திருடா திருடா திருடான் சொல்லிட்டே இருந்ததான். இவன் வெண்ண திருடான் வெண்ண திருடான் சொல்லி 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 சொன்னியோ, அதுக்காகவே பண்றேன். பாத்ரூமில் கங்கணம் கட்டிட்டு ஒவ்வொரு ஆளா போய் திருடிட்டு இருக்கான். என்ன சொல்றோம், யத்பாவம் தத்பவதி. கம்சன் யமன் நடத்த யமனாவே வந்துட்டான். சிசுபாலன் விரோதி நடத்தான் கடைசி வரைக்கும். அந்த விரோதின்ற கருத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வந்தான் பகவான். நான் அவனுக்கு விரோதி தான், மறந்து கூட அவனுக்கு பிரேமை கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவனுக்கு விரோதி பாவம் தான் வரும். பெரியாழ்வாருக்கு வாத்தல்ய பாவம் தான் வரும். ஆஞ்சநேயருக்கு தாசிய பாவம் தான் வரும். ராதிகாராணிக்கு பிரேம ஒண்ணுதான் தெரியும், வேற ஒண்ணும் தெரியவே தெரியாது. ஆதிசேஷனுக்கு கைங்கரியம் ஒண்ணுதான் புரியும். அந்த மாதிரி எந்தமான் விசேஷமானவன். அதனால அவன் பொறுமையா இருந்து இந்த ஆவணி நடந்து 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 போய் ஒரு சொல்லிட்டே இருக்கான். ஒரு இடத்துல விழுந்துட்டான். விழுந்துட்டா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. கோபம் வந்துடுது. காலில் ஒரு முள்ளு தச்சு விட்டு, முள்ளுதானே தச்சிருக்குன்னு முற்ற வேண்டியதானே. காடுல போனோம்னா மலையில போனா எங்கேயாவது முள்ளு தேய்க்கும், இது சாதாரண விஷயம். இந்த கருப்பன் வேணுன்றேவே நான் போற வழியில முள்ளு போட்டிருக்கேன். முள்ளு சாதாரணமா இருக்கு, அவன் போடவே இல்லை. அந்த முள்ளு அந்த இடத்துல இருக்கு, இவர் கவனிக்காம முள்ளு மேல காலை வச்சுட்டு இந்த கருப்பன் வேணுன்றேவே முள்ளு போட்டிருக்கான் அப்படின்ட்டான். அப்படின்னு திரும்பி திரும்பி பாக்குற அபாடா யாரும் இல்லையான்னு இல்லை. எங்கேயாவது கருப்பன் வந்து பார்த்துருவானோ, ஏன்னா விரோதி ஆச்சு. யார் இடத்துல வேணா அவமானப்படலாம், விரோதி இடத்துல மட்டும் அவமானப்பட்டுறப்படாது. அதனால மனசுக்குள்ள அவ்வளவு கேவலமா நல்ல வேலை இந்த கருப்பன் எங்கேயும் வரல. அப்பவே எட்டி பாக்குறான், மறைஞ்சு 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 எட்டி பாக்குறான். நல்ல வேலை இந்த கருப்பன் வரல, பார்த்தானே என்ன திட்டின இல்ல. அதனால நீ விழுந்தாலும் கை கொட்டி சிரிப்பான். ஏன்னா நான் கதை நிறைய கேட்டுருவோம், அப்பதான் கை கொட்டி சிரிக்கிற கதை நிறைய இருக்கேன். யோசிக்கலாம், டே கிருஷ்ணா அழகாடுனா, ஆமா தெரியாது இது பொடி அப்படின்னு. அப்புறம் அவன் அழுவான், அப்படியே கை கொட்டி நல்லா இருக்கு இப்ப அழகா இருக்கணுமா,
அதெல்லாம் கேட்டுக்காங்க. இந்த மாதிரி குதர்க்கமான விஷயம் நல்லா கேட்டு வச்சுக்கிட்டாங்க. விஷயத்துல கூட கிருஷ்ணன் கூட குதர்க்கமா எடுத்துட்டு அதை வச்சு கிருஷ்ணா அனுபவிக்கிறாள். அந்த மாதிரி இந்த கருப்பன் தான் போட்டுருமா அப்படின்னு சொல்லி காலில் முன்னு எடுக்கவும் முடியல. வலி பாதி தூரம் வேற போகணும், துக்காரம் பசியோட இருப்பா, இவளுக்கு வேற பசி வெயில் சுரியர்னு. அங்க ஆச்சாரர்களும் கிடையாது, யாரும் முள் எடுத்து விட்டாதே அவளை ஓடி வந்துட்டான். பாண்டுரங்கன் பண்டரிநாதன் விட்டோரா ரகுமாய்பதி விட்டவர் நம்மளே வேண்டானாலும் அவன் ஓடி வந்துட்டுதான் இருக்கான். அவனாலேயோ என்னமோ நம்ம வேண்டான்னே சொல்லிடுவோம். புறங்கையால தள்ளி விட்டாலும் வரேன்னு தானே ஓடி வர. எல்லாரையும் பார்க்கறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்றோம், அவனை பார்ப்பதற்கு காரணமே சொல்ல மாட்டேங்கிறோம், பார்க்கவே மாட்டேங்கிறோம். அவருக்கு தெரிஞ்சவா பத்திரிகை கொடுத்து நீங்க வந்துடணும் அப்படின்னா மூணு நாளைக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கணும். தெரிஞ்சவா வரலன்னா போச்சுப்பா, முகத்தை தூக்கி வச்சுப்பா, அடுத்த வாட்டி வாழை பார்க்கணும். இவ்வளவு பெரிய வியாக்கியானம் சொல்றோம், ஆனா நம்ம எப்ப போனாலும் சிரிச்சிருந்தக்கான தானே அவனை போய் பார்க்கவே மாட்டேங்கிறோம். அவனுக்கு மட்டும் ஆயிரத்தி காரணங்கள் சொல்றோமே. ஏன்னா எப்ப போனாலும் சிரிச்சிருந்தா இருக்கப்போறோம், அவரும் முகத்தை தூக்கி காட்டினான்னா ஒரு வேலை சரியாகுமோ என்னமோ தெரியாது. அவன் ஒரு மூணு நாள் போவான், நாலு நாள் போக மாட்டான். ஆட்டில் பந்துக்கள் வந்துவிட்டா, ஃபாரின்லேயே ஆட்கள் வந்துவிட்டா, அதுதான் நமக்கு சாதாரணமாக சொல்கிற வார்த்தைகள். பகவானை இறங்கி வந்து இங்கே அர்ச்சாவதார மூர்த்தியாக உட்காந்துன்னு இருக்கான், நின்று இருக்கான், படுத்துன்னு இருக்கான். இது நமக்கு பிராதானியமாக தெரியல. ஒரு சரீரத்துக்கு இவ்வளவு பிராதானியம் கொடுத்து நம்மளை ஏமாத்திருந்தாலே அஞ்ஞானம் அழிஞ்சு போய் ஞானம் உண்டாகும். இந்த எம்பெருமான் ஓடி வந்துட்டான், அவளுக்கு இன்னும் கோபம், ஐயோ வந்து தொலைச்சுட்டானேன்னு தலையில கை சொன்னான். எல்லாரும் வரமாட்டானா நீஞ்சினா இது யாரு கூப்பிட அங்க ஓடுறது, இதோட சுவாவமே அந்த கதறி கதறி அழகாரத்து கதறி அழகிட்டு போயிட்டு யாரு கூப்பிட என்ன நான் தான் நான் தான் நான் தான் நான் தானா யாராவது தூது போக சொன்னாலா துரியோதன வாவான்னு கூப்பிட்டாங்க. ஒண்ணும் கிடையாது, நான் தூது போறேன் தூது போறேன், எதுக்குதாங்க சண்டையை நிறுத்த போறணும், சண்டையை நிறுத்துறேன்னு சமாதானம் பண்ண போறேன்னு சொல்லி சண்டையை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்த ஒரே தூக்கணி வந்தான். போகாம இருந்தா கூட சண்டை ஓரளவுக்கு ஓரளவுக்கு ரெண்டு பேர் சமாதானம் போய் பழவாலும் பரவாயில்ல தர்மன் விட்டு கொடுத்துருப்பா, அடுத்த நினும் பரவாயில்ல நான் பண்ண சத்தியம் அடுத்த ஜனால கூட்டினா விட்டுருப்பான். சண்டையை போய் கன்ஃபார்ம் பண்றதுக்காகவே போன ஒரே தூதம் லோகத்துல இவன் ஒரு சண்டை அன்னிக்கும் சரி இன்னிக்கும் அப்பேற்பட்ட பெரிய தூதுவர், அப்பேற்பட்ட கள்ளன் மாமாயன், சாதாரண மாயன் இல்ல, ஓடி வந்துட்டான். எம்பெருமானுடைய திருவடியை தொடங்கும் எல்லாரும் ஆசைப்பட்டு இருக்கோமோ அந்த எம்பெருமான் ஆவலுடைய காலை தூக்கி தன் மடி மேல வச்சிருந்த அவள் காலில் இருக்கிற முள்ள எடுத்து விட்டான். காரணம் என்னன்னா துக்காராமோட சம்பந்தப்பட்டவன்ற ஒரு காரம், துக்காராம் கூட அவள் சம்பந்தம் மனைவின்னு ஒசிடுட்டாலு, அவர் மனைவின்னு மனசுல அங்கீகரிச்சு விட்டாரு. அந்த ஒரு காரணத்துக்கு இவ்வளவு கிருப்பை இந்த ஆவலின் அதான் பெரிய வார்த்தனை வேகம் கதற பக்தாவை பிடிச்சுக்கோங்கோ, அவளை பிடிச்சுட்டேன்னா தானா பகவானுடைய திருவடி அடைஞ்சு விடலாம். பக்தாவை பிடிச்சுட்டேன்னா அவளை காரணம் கொண்டு நமக்கு முக்தி கிடைச்சிடும். ஒரு சின்ன எறும்பு இருக்குன்னா அவர் ரெண்டு மலை தாண்டி போகிறோம்னா கஷ்டம், ஆனா ஒரு சிங்கத்து மேல ஏறி உட்காந்து சிங்கம் பகமா போடுவாங்க போய் இறங்கி காணும். அதுதான் பெரியவா சொல்லுவோம் மர்க்கட்ட நியாயம்னு சொல்லுவாங்க. இது பெரிய சண்டை இருக்கு வடகள திங்களையில், மர்க்கட்ட நியாயம் மார்ஜார நியாயம். மர்க்கட்ட நியாயம்னா குரங்கு போல இறுக்கி பிடிச்சுக்க, குரங்கு குட்டி மாதிரி ஆச்சாரியம் என்ன இறுக்கி பிடிச்சிடும், ஆச்சாரியம் ஹாய் குரங்கு மாதிரி. நமக்கு எல்லாருக்கும் தியானத்துல உச்சாணி கலைக்கு போகணும்னு ஆசை, ஆனா குரங்கு குட்டிக்கு அவ்வளவு பலம் இல்லை. நம்ம தாய் குரங்கு பிடிச்சிருக்க ஒரு காரணத்தினாலேயே இந்த தாய் குரங்கு உச்சாணி கலைக்கு ஓடிக்கும் கூட போயிட்டு வந்துடும், அதுக்கு இதெல்லாம் இதுவும் டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இறங்கி வரும். அதனால அந்த குருவையும் பக்தாவை இறுக்கி பிடிச்சிருந்தேன்னா நமக்கு பெரிய சக்தி இல்லை, பெரிய தபசு இல்லை, பெரிய பலம் இல்லைன்னா கூட சுகமா மேலே ஏறிட்டு வந்துடலாம். பகவான் ராமச்சந்திரமூர்த்திக்கு லக்ஷ்மணனை காட்டிலும் பரதனை காட்டிலும் சத்ருகன மேல பெரிய பிரியம் தான். ஏன்னா இவ்வளவு நாள் பரதனை 14 வருஷம் சதஜாகிரதையா காப்பாத்தின் இருந்தானே சத்ருகன விசேஷமான கருணையா. ஆழ்வா சொல்லும் போது சொல்ற சாத்தியிருப்பார் இவர்களும் ஏற்றியிருப்பார்கள்னு சொல்ற, பகவானையே சார்ந்திருக்கிறவாளை காட்டிலும் அவனை சார்ந்திருக்கிறவாளை காணிருக்கிற அந்த பக்தர்களுக்கு இன்னும் பலம் ஜாஸ்தியா இருக்கும் சுலபமா என்பது நான் கிடைச்சு விடுறான். அந்த சத்தியம் அதுதான் நேர பகவான பிடிக்க ரொம்ப கஷ்டம், ஆனா அவனை பிடிச்சிருந்திருக்க பக்தாவை பிடிச்சிக்கிறது ஒரு சமமும் இல்லையே, இறுக்கி அப்படி பிடிச்சுடலாம் ரொம்ப சுகமாச்சு. ஆனால் துளசிதாஸ் ஆஞ்சநேய மூர்த்தியை பிடிச்சிருந்தார்,
எனக்கு ராம தரிசனம் வேணும்னா ஆஞ்சநேய மூர்த்தி அப்படி இருக்கு அப்படி வாழை பிடிச்சு ஓடுறாரு பின்னாடியே எனக்கு தரிசனம் பண்ணி வைங்கோன். அதனாலே துளசி ராமச்சரித மானசம் அந்த மாதிரி இந்த பக்தர்களோட சம்பந்தம் வந்து கொடுத்தனா போதுமே. முன்னாடி 21 தலைமுறை பின்னாடி 21 தலைமுறை பிரகல்லாதனுடைய வம்சமே கடைத்தரிடம் சொல்லி பிரகல்லாதன் பேரன்ற ஒரு காரணத்துக்காக மகாபலி சக்கரவர்த்தி பழிக்காம அவனுக்கு செக்யூரிட்டி கார்டு நின்று பேருக்கு கருணாசாகரம் அந்த எம்பெருமான் பாது தாண்டி ஆவடி அவ்வளவு வழக முள்ள எடுத்தவன கடகடம் கிளம்புறான். திரும்பி திரும்பி பாத்துறேன் ஐயா வரான், எந்த பக்கம் தான் அந்த பக்கம் எல்லாம் கூட கூட வரும் வந்து சொல்லி நான் கூடவே வரேன் கூடவே வரேன். இன்னைக்கு என்ன ரகலை பண்ண போறோம்னு தெரியல, வந்தாலே ரகலை முன்னாடி பாக்குறா பின்னாடி பாக்குறா கொஞ்ச நேரம் ஆள் சப்தமே காணும். ஆஹா அவ்வளவு தூரம் வந்தான், இந்த கால் சதங்கை சப்தம் கேட்டது சதங்கை சப்தம் கேட்கல இல்ல போறதுக்கு திரும்பி வர ஈ நிலச்சு பின்னாடி சப்தம் போட்டுட்டு நடக்கவும் தெரியும் சப்தம் இல்லாம நடக்கவும் இவனுக்கு தெரியும். அடலா போய் தொலைகிறா இவன் வரானே வரானே வரானேன்னு நினைக்கிறாளாம் ஆவலி. துக்காரம் தூரத்துலேன்னு பாக்குற தூக்கி வாரி போடுறது என்னதான் கேட்ட, நாயும் சிங்கமும் ஒன்னா வரலாம், அம்மாவாசையும் பௌர்ணமியும் ஒன்னா வரா போல இருக்க, அதெல்லாம் முரண்பாடான விஷயம். தேயும் அழகும் ஒன்னாவா நடந்த தன் மனைவி தேயா தெய்வா பாம்பையின் அழகனா தெய்வா, இதனால அது ராத்திரியும் பகலும் ஒன்னா வருது, அஜ்ஞானமும் ஞானமும் ஒன்னா வருது, அழகும் கோரமும் ஒன்னா வருது, வினயம் அகம்பாவமும் ஒன்னா வருது, ரெண்டும் ஒன்னா வராது, இதெல்லாம் ஒன்னோட முரண்பாடானது. எதெல்லாம் கொடுமையான விஷயமோ விஷமும் அமிர்தமும் ஒன்னா வருதான், முதல்ல விஷம் வந்தது அப்புறம் அமிர்தம் வந்தது, இங்க ரெண்டும் ஒன்னாவே வந்துருது. என்னடா விஷம் ஆவலியா அமிர்தம் பாண்டங்கடா பாக்குறா பாண்டங்க துள்ளி குதிச்சு ஆடி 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 குதிச்சு குதிச்சு வரா அழகா வந்துட்டான். திரும்பி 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 பாக்கலாம் எந்த பிரபுவை பார்க்க முடியாதோன்னு எத்தனை பேர் இயங்குறாளோ அந்த பிரபு காட்சி கொடுத்து கூட பார்க்க மாட்டேன்றாளாம் இந்த அவன். என்ன தவிப்பு இருந்திருக்கும் அவனுக்கு, திட்டினாலும் அவனை தானே திட்டுறாரு, யார திட்டுறா, என்ன உரிமையோட திட்டுறாரு, திடம் அவளுக்கு நல்ல திடம், துக்காரம் தானா அப்படியாகல பாண்டவங்க அப்படி பண்ணி வச்சிருக்கா நல்ல திடமான முடிவு அவளுக்கு, அதனால பாண்டங்கன் தான் பயங்கரமான நல்ல முடிவு, அந்த முடிவுனாலே அவளுக்கு பாண்டங்க தெரிச்சோம் அவ்வளவு அழகா அந்த பாண்டங்கன் வந்துட்டான். துக்காரம் சந்தோஷம் பிரபோ வா உக்கா என்ன ஆச்சு அவனை பார்க்கதான் வந்துட்டேன், அவள் இடத்துல விழுந்துட்டாளா முள்ள எடுத்து பற்றினா அடா பிரபோ அவரையும் நீ பரமபாக்கியத்தாக்கா அப்படின்றா. அப்ப கூட உடனே அதான் சப்பாத்தி எல்லாம் வச்சிருக்கா, சரி கிளம்புவான் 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 இவனா கிளம்புவான், நன்ன மூக்கில வேர்த்துடும் அது நன்னா ரொட்டியும் வெண்ணெயை வேற கொண்டு வந்துட்டார், இதுக்கு வெண்ணெயினாலே அப்படி ஒரு அலாதி பிரியம் குனிந்து நாடி குட்டேற்றி, இது மேல ஒரு நாத்தம் பிடிக்க போனாலும் என்ன நான் தடிக்குமா, அந்த மாதிரி நாத்தம் பிடிச்ச வயல் இவன் பிறந்ததுலேருந்து வெண்ணெய் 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 வெண்ணெய்தான். ஆனா பெரிய பொய்யம் புசிய இடத்த மட்டும் அவதான ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு எங்கேயாவது பிருந்தாவனத்துல யாராவது அவள் கொடுத்து நீங்க பாத்திருக்கலாம், பிருந்தாவனம் முழுக்க கோகுலம் முழுக்க வீட்டில் இருக்க எல்லா தயிர் பானையும் உடச்சி வெண்ணெய் இந்த வயல், இந்த குச்சியில இருக்கணும் எனக்கு அவள் ரொம்ப பிடிக்குமே, அதற்கு அவள்னு ஓடிட்டு இருந்தான் கோபிகள் அவள் எனக்கு பிடிக்கும் அவள் பிடிக்கும் போடினா அவள் பிடிக்கும்னு பெரிய பொய்யன் கிளம்புவான் கிளம்புவான் மத கிளம்ப மாட்டேங்கிற துக்காரன் என்ன உட்காந்துருக்கு பாண்டங்களுக்கு ரொட்டி கொடுக்க போச்சு அவளுக்கு இதுதான் போவோம் கொண்டு வந்திருக்கதே ரெண்டு இது வேற பங்கு போட வந்துட்டான். ஆமா ஆமா பசிக்கிறது கை வெக்கம் இல்லாம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண. அவன் என்னமோ மனசத்தான கை நீட்டான், நம்ம என்னமோ சமாதானம் கையை தட்டி குருவாயிருந்த கையை நீட்டின்னு தானே நின்று இருக்கு, அது கையில தாமரை போச்சுருக்கு வாழ்க்கை வச்சுருக்கு நினைக்கிறோம் மனசத்தாயே நான் உனக்காக கை நீட்டின்னு மனசை மட்டும் கொடுக்குற வேற ஒன்னும் நான் உங்ககிட்ட கேட்கல, அவங்ககிட்ட தனம் கேட்கல அழகு கேட்கல காம்பீரியம் கேட்கல பெரியதான ஸ்லோகங்கள் ஸ்தோத்திரங்கள் கேட்கல, உன் மனசை மட்டும் என் கையில வச்சுடு போதும் எதுவும் கேட்கறது நிஜமாவே குருவாரி அப்படிதான் நிக்கிறது மனசை கொடுத்துருன்னு நின்று ஆனா அவன் நம்ம வாழ்கிறத வச்சு நன்னை வச்சு அவனை ஏன்னா செஞ்சிருக்கேன் அவன் மனசுக்கு எதிராக கொடுக்க மாட்டேன் குடிச்சுட நம்ம மிகாரா எனக்கு வேண்டாண்டா அதுதான் வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தோம் நம்மளை படுத்துறது மாதிரி அது அவங்க கூட அவன் மனதும் விளையாடினு தானே நீட்டிட்டான் கோவம் கோவமா வரது அதெல்லாம் ஒரு வெட்டி கொடுத்தான் ரொம்ப ஜோரா இருக்கேன் இன்னொன்னு இருக்குமா இருக்கிறது ஒண்ணு கோவம் கோவமா வரது கொடுக்குறான்னா சாப்பிட்டான் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு அங்கே காலி ஆயிடுச்சு கூட வெண்ணெய் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அவர் ஜலம் கொண்டது அதுவும் இருந்துச்சு ஏன்னா அந்த மலையில ஜலம் கிடையாது அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு அப்பா ரொம்ப நல்லா இருந்தது துக்காராமுக்கும் கொடுத்தான் வந்ததே இவளுக்கு ஒரு கோபம் இருக்கிறது எல்லாத்தையும் வடிச்சு முழிஞ்சுட்டு அவருக்கும் கூட என்ன என்ன பண்ணுவான் ஸ்திரீ தான் அவள் அஜ்ஞானத்திற்கு வரலான் லோகத்திற்கு வரலான் அவளுக்கு கோபம் ஒரு பக்கம் நாலு சாத்து சாப்பிடலாமான்னு தோன்றது துக்காராம வேற உட்கார்ந்து இருக்கா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல
உடனே குடும்பம் அதோட வச்சிருக்கேன் நான் இன்னும் கோபம் என்னடா அது வச்சிருக்கேன் மூடி போட்டு வச்சிருக்கா தெரியாம ரகசியமா. உடனே மனசுக்குள்ள வேண்டிந்தா, ஐயோ இவன் பாட்டி என் மானத்தை வாங்குறான், எல்லா தேவதைகளையும் வேண்டேன், என் குலதெய்வத்தை வேண்டேன், யாராவது ஒரு தெய்வம் என்னை காப்பாத்தட்டும், இந்த இடத்த எனக்கு தப்பாத்தி வளர்த்தா எங்க ஆட்டுக்காருடைய பசி அடங்கலாம், எந்த தெய்வம் எனக்கு அந்த ஒரு கருணை பண்றதோ அந்த தெய்வத்துக்கு நான் அடிமைன்னு இவர் சொல்லி முடிச்சுட்டான். சொல்லி முடிச்சு தரந்தா உள்ளுக்குள்ள சப்பாத்தி இருக்கு. பகவான் சிரிச்சுட்டான், நீ எனக்கு அடிமை, நான் தான் ரொட்டியை வச்சாங்க, அவன் தானே கொடுக்க முடியும், மோட்சம் கொடுக்கறதுக்கும் அவன் தான் இருக்கான், ரொட்டி கொடுக்கறதுக்கும் அவன் தான் இருக்கான், மூச்சை கொடுக்கறதும் அவன், மூச்சை எடுக்கிறதும் அவன், இந்திரியங்கள் அந்த கை எப்படி போகணும்னு முடிவு பண்ணணும்னு அந்த கை எப்படி போக வைக்கிறதும் அவன் தான், எழுந்து நடக்கணும்னு ஆசைப்பட்டா நடக்க வைக்கிற அந்த காலா இருக்கிறதும் அவன் தான், பேசணும்னு நினைச்சோம்னா அந்த வார்த்தையா இருக்கிறதும் அவன் தான், உள்ளுக்குள்ளேங்கிற சப்தமும் அவன் தான். அவன் சங்கல்பம் இல்லாம லோகத்துல எதுவுமே சத்தியமா நடக்காது, ஒரு அணு கூட அசையாது. ஒரு சின்ன விதைதான் கையில வச்சா நசுக்கிட்டு அப்படி போயிடுறது, ஆனா அதே விதைய மண்ணில் கொண்டு நட்டோம்னா அதுல இருந்து ஒரு முளை முளைச்சு இந்த மண்ணை உடச்சுட்டு வெளில வர்றது, மண் தள்ளிட்டு வெளில வர்றதே பாறையில இந்த விழா ஒரு அப்படி ஓரத்துல ஒரு நேரம் பிடிச்சு இந்த கட்டடத்தையே சாய்க்கும்படியா வர்றது. எம்பெருமானுடைய திவ்ய சங்கல்பம், பட்சிகள் பூமியில சேத விழாம பறக்கிறதும் எம்பெருமான் சங்கல்பம், கடல் கட்டுப்பட்டு கிடக்கிறதும் எம்பெருமான் சங்கல்பம், நித்தியம் 24 மணி நேரம் காலம் அப்படியே இருக்கிறதும் எம்பெருமானுடைய சங்கல்பம். இதெல்லாம் சொல்லணும், உலகம் ஃபாஸ்டா போகணும், உலகம் ஒன்றும் ஃபாஸ்டா போகணும், அதே 12 மணி நேரம் பகல் தான், அதே 12 மணி நேரம் ராத்திரி தான், நம்ம என்ன சொன்னா உலகம் அப்படியே தான், அதே ஸ்பீடு தான், அந்நிலை நீங்கள் வரைக்கும் அதே ஸ்பீடு தான், மாறவே கிடையாது. அந்த எம்பெருமான் அவ்வளவு அழகா சங்கல்பம் பண்ணி வெட்டி கொடுத்துட்டான், எந்த தெய்வம் வெட்டி கொடுக்கறதோ அதுக்கு அடிமையை சொல்லிடுச்சேன், நான் தான் ரொட்டி கொடுத்துருந்தேன், சுக்காராமும் ரொட்டி கொடுத்தேன், ஆனந்தமா பகவான் ஊட்டி விட்டான் தன் கையினால. என்ன பெயிண்ட் இருக்கு, அம்மா ஊட்டினா, அப்பா ஊட்டினா, குழந்தைக்கு ஊட்டினோம், எம்பெருமானுக்கு நம்ம ஊட்ட வேண்டாமா, அவன் நமக்கு ஒருவாய் கொடுக்க வேண்டாம், அவனுடைய ஒருவாயை கொடுக்க வேண்டாமா, அவ்வளவோ இருக்கு அனுபவிக்கிறதுக்கு. இதெல்லாம் விட்டுட்டு அல்ப விஷயங்களுக்காக மனசை கொண்டு பாடுபடுத்தி தொலைச்சு அற்புதமான இந்த மனுஷ ஜென்மாவை வீணடிக்கிறத போல மகாபாபம் எதுவுமே, கொள்ளையடிக்கிறது, திருடுறது, பொய் சொல்றதெல்லாம் கூட பெரிய பாபம் இல்லை. இருக்கிற நேரத்தை தேவையில்லாம சிந்தனை பண்ணி எம்பெருமான் தியானத்தை விடுறதான் மகாபாபம். கொலை பண்றது கொள்ளையோ அவசரத்தினாலேயோ தேவையினாலேயோ கோபத்தினாலேயோ பிராரத்த கர்மாவினாலேயோ எல்லாம் இருக்கு. நமக்கெல்லாம் என்ன குறைஞ்சு இருக்கு, யாருக்கா ஏதாவது குறைச்சல் இருக்கு, ஒண்ணும் கிடையாது. நல்லா 3 வேளை சாப்பிட்ற, நல்லா வஸ்திரம் இருக்கு, நல்லா தியானம் பண்ணலாமே. நிஜமா நம்ம பண்ற தியானம் ரொம்ப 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 குறைச்சல், கடுகுல 1000 பங்கு போட்டு அதுல 1 துண்டு எடுத்து, அதை 1000 பங்கு போட்டு அதுல 1 துண்டு எடுத்து, அதுல 1000 பங்கு போட்டா என்ன அளவு வருமோ அதை விட ரொம்ப சின்னது நம்ம பண்ற தியானம், அவ்வளவு சின்னதா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இருக்கிற நிலைமைக்கு எப்படி இல்லாமோ தியானம் பண்ணணும், எவ்வளவோ தியானங்கள் பண்ணணும், பண்ண மாட்டேங்கிறோம், பண்ணணும். சுகாராம் அப்படி ஒரு தியானம், மனைவி சித்ரா உலகம் கிண்டல் பண்ற இதெல்லாம் மீறி ஒரு பாண்டங்க தியானம், அதுலயே தளர்ச்சி கடந்தவர் பகவான் ஊட்டி வச்சான், பகவானுக்கு அவர் ஊட்டி வச்சார். உடனே ஆவலி கிட்ட துக்காரம் விடாம தீர்த்தம் கொடுமா, சாப்பிடுறதுக்கு வேணும், தீர்த்தம் எல்லாம் கீழே கொட்டி வச்சு, தீர்த்தம் இல்லையே கோபம் எல்லாக்கும் பாண்டகம் மேலதான் ஒரு திரும்பும், என்னன்னு தெரியாது, என்ன நடந்தாலும் பாண்டனங்கன்றா அத்தனை அபகாசம் பண்றான், நம்ம சொல்ல என்னமோ தெரியல பகவான் சோதனம் பண்றான், என்னமோ தெரியல பகவான் கஷ்டப்படுறான், இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர் மாதிரி ஜெயிலர் மாதிரி கஷ்டப்படுத்துறான், சோதனம் பண்றான், கஷ்டப்படுத்துறா, சோதனம் பண்றான், எனக்கு கண்கொண்டு பாக்கிறதே இல்லை. அவன் மட்டும் முகத்தை திருப்பித்தான் வச்சுக்கோங்கோ, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பயங்கரமா எத்தனை பண்ணாலும் முகத்தை திருப்பாம நம்மளை பார்த்துட்டு இருக்கானே, அவனுடைய ஒரே ஒரு குற்றம் இதுதான், அவனுடைய பெரிய குற்றம் இதுதான், நம்ம என்ன பண்ணாலும் பார்த்துட்டே இருக்கானோ, என்னதான் பண்ணணும் பார்க்கணும், பார்க்கும்போதே ஒரு கருணை வந்துடும், அந்த கருணையே நமக்கு பாதுகாவலா வந்துடும், அதனாலே மத்தகாசம் பண்ணி கலையும் கருணா சாகன். உடனே திட்டத்திட்டம் சிற்றா ஆவலி பவன் சங்கனே, தண்ணி வேற இல்லை, இவன் வந்தாலே பிரச்சனை தான் அப்படின்னுட்டான். உடனே பாண்டகன் ஜலம் தானே வேணும், அந்த வே பாரு, அந்த பாரிய நகத்தங்க ஒரு அற்புதமான ஊற்று இருக்கு, ஜலம் இருக்குன்னு துக்காராம்க்காக ஸ்பெஷலாவே ஒரு ஊற்று ஏற்பாடு பண்ணிட்டாங்க. உடனே அவ்வளவு அழகா அந்த பாறையை தள்ளிதான் ஜீவ ஊற்றாம் இருந்தது, அதற்கு அந்த பண்டார மல்ல ஜலமே கிடையாது. தன் துக்காராமுடைய பெருமைக்காக பக்திக்காக வசப்பட்டு இத்தனையும் பண்ணான், ஆவடி ஆகாரம் எல்லாம் கொடுத்தா கலந்து வச்சா. பாண்டரங்கன் சொன்னான், எதுக்கு நீங்க உட்கார்ந்துருக்க, விஷத்திலே உட்கார வேண்டியதுதான், இல்லை பிரபு இங்க உட்காந்தா ஏகாந்தமா தியானம் பண்றதுக்கு நன்னா இருக்கு, நீ பாட்டு நீ உட்காந்து தியானம் பண்ற,
நான் உங்க ஹிருதயத்துல எப்பயும் இருக்கேன், நீ கூப்பிடும் போது நான் வரையும் சத்தியம் வேற பண்ணி கொடுத்தேன். நீ கிரகத்துல இருந்தா என்ன, காட்டுல இருந்தா என்ன, எந்த இடத்துல இருந்தாலும் நான் நிச்சயமா காட்சி கொடுத்து ஆரம்பிச்சு. ஏன்னா ஒரு பக்திக்கு நான் என்னையே விட்டுட்டேன், நான் விட்டுட்டான் பகவான். நம்ம பகவானை வாங்கினோம்னா பக்தி தான் விலை, நாம சங்கீர்த்தனம் தான் விலை. ரெண்டும் கொடுத்தா பகவான் விலைக்கு வாங்கிடலாம். இந்த ஆணை முடிந்து ஆளலாம்படியாக எடுத்துட்டு வேண்டே இருக்கலாம், எங்க வேணாலும் எந்த ஊர் வேணா எடுத்துட்டு போயிடலாம். பார்த்தோம்னா பெரியவாளா சுத்தே எத்தனையோரங்கள் சேர்த்தாலும் சஞ்சாரம் பண்றான். எங்க சஞ்சாரம் அவ கூட பகவான் இருக்கானா இல்லையா, பக்தியில விலை கொடுத்து வாங்கி எடுத்துட்டு போயிட்டே இருக்கா கூட எம்பெருமா. அந்த மாதிரி நான் உனக்கு விட்டுட்டேன்டா என்ன, என்னால கவலைப்பட வேண்டாம், நீ அங்கேயே போய் உக்கா. ஏன் பிரபு உனக்கு இங்க இருந்தா கஷ்டமா இருக்கான். ஆமா, அவளுக்காக 12 மைல் நித்தியம் வந்துட்டு வந்துட்டு போயின்னு இருக்கா, எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அவளுக்கு. அவ நான் வந்து நீ வந்து என்ன நினைக்கிறேன்றதுக்காக நான் உனக்கு இவ்வளவு சிறப்பு பண்றேன். அவள் ஏதோ குடும்பத்துல இருக்கா, அஜ்ஞானத்து இருக்கா, அதனால அவளுக்கு இவ்வளவு கஷ்டம் கொடுக்கப்படாது. இதை விட பெரிய கஷ்டம் ரொம்ப சித்தா காது கொடுத்து கேட்க முடியல, தாங்க முடியல. என்னால நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன், இனிமேல் என்னால தாங்க முடியாது. இப்ப நீ ஒவ்வொரு நாளும் ராத்திரி படுத்துன்னு ஒரே அழுகலன்னு அழறா, நீங்க அப்படி திட்டா இப்படி தான் ஒரே குத்தம் சொல்லிட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரல, நீ சனத்தா ஆத்திர உட்காந்து தியானம் பண்ணு. நான் அவளுக்கு தெரியாம ரகசியமா வந்தவளுக்கு காட்சி கொடுக்க, அப்ப கூட பகவான் யாருக்கும் பயப்படாதவன் அவனை கூட பயமுறுத்துறதுக்கு ஒரு ஆவலை இருந்தா கழிவு கஷ்டம். அந்த மாதிரி இந்த எம்பெருமான் துக்காராம் வாழ்க்கையில பாஞ்சங்கள் மிக விதமான நீலைகள் பஞ்சான். இந்த மாதிரி ஒரு 5-6 பாண்டரங்க பக்த சரித்திரம் சொல்லணும்னு அதிக நினைச்சேன். அதையும் சொல்லிட்டு கிருஷ்ண கர்ணாமம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீங்க துக்காராம் பாண்டரங்கன் ஆவலியே இடத்த பிடிச்சுன்னுட்டான். அவ்வளவு சிரேஷ்டம் இந்த பாண்டரங்கன். அதுலயும் ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு எம்பெருமானுடைய வைபவத்தை கேட்கறது பரமபாக்கியம். இதே ஆஷாட சுக்ல ஏகாதசி முடிகிற சமயத்துலதான் ஜனாபாய் நாமதேவர் திருவடிகள்ல சரணாகதி பண்றார். நிறைய பேர் உற்சவத்துக்கு வர ஆஷாட சுக்ல ஏகாதசிக்கு ஜனாபாய் குழந்தையும் வர்றது அனாதி. நிஜமாவே நம்ம சொல்றோம் அவள்லாம் பாவம், நம்மதான் பாவம். ஏன்னா இவா இருக்கா அவா இருக்கா, தனம் இருக்கு, படிப்பு இருக்கு, புத்திசாதுரியம் இருக்கு, வேலை இருக்குன்னு சொல்லி இத்தனையும் நம்பிண்டி எந்தருமா நம்ப விட்டுறோம். அவளுக்கு கஷ்டமோ நஷ்டமோ அழுகையோ ஆனந்தமோ பகவான் ஒருத்தன்தான் சரி. அநாதநாதா தீனா பந்து ராதே கோவிந்தா. நிஜமா அவர்கள் தான் நாதனுடையவர்கள். யாரெல்லாம் எனக்கு எல்லாம் இத்தனை பேர் கூட இருக்கான்னு நினைக்கிறோமோ அவர்கள் தான் நாதன் இல்லாதவர்கள். ஏன்னா அவன்தானே நாதன், வேற யாரு நாதன். அந்த மாதிரி அந்த குழந்தை அனாதன், அதனாலே அவளுக்கு ஒரு பாக்கியம். சமயத்துல நம்ம எதெல்லாம் துக்கம் உலகத்தை சொல்றோமோ அதெல்லாமே நமக்கு பாக்கியமா இருக்கு. தரித்திரம் பெரிய துக்கம், ஆனா துசியதுக்கு அந்த தரித்திரம் தானே பாக்கியமா அமைஞ்சது. காளியனுக்கு விஷம்தான் பெரிய கஷ்டம், ஆனா அந்த விஷமே தான் அவனுக்கு பாக்கியமா அமைஞ்சது. அதுதான் பகவான். ரோஜா செடிக்கு முள்ளுதான் கஷ்டம், ஆனா அந்த முள்ளேதான் அதுக்கு பாதுகாப்பு. பகவான் அப்படிதான் படைச்சு வச்சிருக்கான். எதுவுமே அவன் சங்கல்பம் இல்லாம நடக்கிறது இல்லை. அந்த மாதிரி இந்த எம்பெருமான் அவ்வளவு அழகால் ஈர பண்றான். இந்த ஜனாபாய் வந்து பாண்டங்க இடத்துல எனக்கு ஒன்னும் தெரியாதுரா, நிறைய பேர் கதை சொன்னான், அனாதிகளுக்கு அவன் தான் ரட்சகன், நீ தான் ரட்சகன்னு சொன்னான், அவன் திருவடியில விழுந்துட்டேன், என்னை காப்பாத்து, எனக்கு அம்மா அப்பா அக்கா பர்த்தா பந்து எல்லாம் நீ தான், கதிகி பர்த்தா எல்லாம் ஒன்னே சொல்றான், சுகுருத்து எல்லாமே நான் தான்டான்றானே, அந்த மாதிரி எல்லாம் நீ தான் வந்துட்டேன், எனக்கு தெரியாது, என்னை காப்பாதுன்னு பொறுப்புன்னு ஆனந்தமும் உட்காந்து அவ்வாறு விட்டல் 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 சொல்ல ஆரம்பிச்சுட்டான். இவருடைய திடத்தை பார்த்துட்டார் நாமதேவர். முன்னாடி அவர்தான் முத்தவர் தான் நாமதேவரா வர, அதே நாமதேவர் சதகோடி அபங்கங்கள் பாடணும்னு ஆசைப்படுறா, முடியலை. அதனாலேயே துக்காராம திரும்ப வந்து நீதி பாடல்களை பாடிட்டு 100 கோடி அபங்கம் இன்னைக்கு இருக்கிறது ரொம்ப அல்ப செல்பம் தான் நம்ம கேட்டிருக்க. ஏன்னா இதையே ஜீரணம் பண்ணக்கூடிய சக்தி நமக்கு இல்லை, இதையே அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அருகதை இல்லை. அதனாலதான் அது வரைக்கும் கொடுத்து போதும் என்று நாம் பார்க்கணும். அந்த மாதிரி இந்த ஜனாபாயுடைய பக்தியை இந்த இடத்தையும் பார்த்துட்டு கேட்டா யாரம்மா நீ, நானா பாண்டரங்கன் குழந்தை, உனக்கு யார் சொன்னேன் பாண்டரங்கன் சொன்ன என்ன, என் கூட வரையணும் வரையணுட்டான். இதுக்கு மாதிரி எனக்கு யாரும் இல்லைன்னா குரு வந்து அழைச்சிட்டு போயிடுறார், எனக்கு எல்லாம் இருக்கான்னு போதும் எல்லாரும் ஒதுங்கி போயிடுறோம். அப்பேற்பட்ட இந்த ஆஷாட சுக்ல ஏகாதசி சிரேஷ்டமான ஏகாதசி. ஒரு சந்தர்ப்பத்துல துக்காரமால பன்றிபுரம் போக முடியல, அபங்கம் பாடி எழுதி கொடுத்து அனுப்புறார், அதை கேட்டுட்டு பாண்டரங்கன் வந்து தரிசனம் கொடுத்தது இது ஆஷாட சுக்ல ஏகாதசி தான். இந்த ஏகாதசியில பாரத பூமியில ஹிந்து தர்மத்துல மனுஷ ஜென்மாவில கிருஷ்ண பக்தியோட இருக்கிறது நிஜமாவே பரம பாக்கியம். அடுத்த ஏகாதசி இருக்கோமான்னு தெரியாது, அப்படியே இருந்தாலும் புத்தி இதே மாதிரி இருக்க மாதிரி இந்த ஏகாதசி இருக்கும். அதனால அப்போதைக்கு இப்போதே பகவானே இந்த பக்தி அதிகமாகட்டும்னு பிரார்த்தனை பண்ணி வச்சிருக்கும். இப்படியாக இந்த பாண்டரங்க வைபவம் நிஜமாவே சொல்லி மாறும். பாண்டரங்க வைபவமே தனியா ஒரு வருஷம் சொல்லணும்,
ஒரு நாள் கொஞ்ச நேரம் பாண்டங்கன் கொஞ்ச நேரம் கிருஷ்ணன் நான் எதை சொல்லுவேன் நான் எதுனா எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. பாண்டங்கனை விட்டுட்டு மீண்டு வெளில வர முடியல. கிருஷ்ண கர்ணாமிர்தம் ஒரு தளத்து இருக்கிறதுனால வேற வழியே இல்லாம நிர்பந்தத்தினால அந்த விஷயத்த சொல்லும்படியான நிர்பந்தத்தை காமிக்க கிருஷ்ணன் அழகன் அனுபவிக்கணும். அவ்வளவுதான் நம்ம பண்ண வேண்டியது. எல்லாம் இருக்கு, அனுபவிக்கிறது மட்டும்தான் நம்ம அனுபவிக்க மாட்டாம சொன்னாலும் கைத்திகாரத்தனம் முட்டாள் என்ன கஷ்டம் இருக்கு. அதுவும் கிருஷ்ண பக்தி பண்றதுக்கு வந்து பெரிய உபவாசமா இருக்க வேண்டாம், பெரியதான தியானம் பண்ண வேண்டாம், ஒத்த காலத்துல தபசு பண்ண வேண்டாம், பனி வலைக்கெல்லாம் போக வேண்டாம், இருந்திருந்து கத்தினா போதும் போதும். ரொம்ப சுலபம், கிருஷ்ண பக்தி ஒண்ணுதான். ஏன்னா ராமபக்தி பண்ணா கூட கொஞ்சம் தர்மம் நியாயம் நேர்மை நமக்கு அருகதை இருக்கான்னு பார்க்கணும். கிருஷ்ண பக்திக்கு அருகதே இருக்கிறாதான் அருகதே. எல்லா விதத்திலையும் மோசமானவனா இருக்கிறவனுக்கு தான் சுகமா கிருஷ்ண பக்தி வரும். ஏன்னு கேட்டா யாருமே இல்லையா, யாருமே இல்லையான்னு போது அடடா என பாதிகளை பார்த்து பார்த்து ரட்சிக்கிறான் மட்டும்தான். நல்ல கம்சனுக்கும் நல்ல கதி, சிசுபாலனுக்கும் நல்ல கதி. நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லா அவதாரத்திலையும் மோட்சம் கிடைக்கிறது. தேவ விஜயர்கள் வந்தா ஆனா கிருஷ்ண அவதாரம் தானே அவருக்கு மோட்சமே கொடுத்தது. அலகோபுரம் மணிகம் நல்ல கதி கொடுத்ததும் கிருஷ்ண அவதாரம் தான். சூர்மனக வந்து அனுபவிக்க முடியாத பிராமனை குப்ஜியா இருந்து கிருஷ்ணன் அனுபவிச்சுட்டா. அதனால எல்லா விதத்திலையுமே கிருஷ்ண அவதாரம் விசேஷம்தான், விசேஷம்தான். திருப்பாவையும் கிருஷ்ண விஷயம்தான், நாச்சியா திருமையும் கிருஷ்ண விஷயம்தான். ராமன் தர்மாத்மா சக்கரவர்த்தி பகன் ராஜாதிராஜன் ஏக பத்னி விரதன் ரொம்ப சமத்து நமக்கு ஒத்து வராது. நம்மெல்லாம் அசடுகள், அசடுகளுக்கு எக்கு தப்பா ஏதானம் பண்ணி காப்பாற்ற முடியாதுதான். என்ன வேணா பண்ணணும் நம்மளை காப்பாற்றும், நமக்கு அப்படிதான் வேணும். நீ சரியா இருந்தா தான் காப்பாற்றுறேன்னா நமக்கும் பகவானுக்கும் ரொம்ப தூரம். என்ன வேணாலும் பண்ணி எப்படியாவது காப்பாத்துறான்னு ஒருத்தன் இருக்கான்னா கிருஷ்ணன் தான். சூரியனையும் மறைப்பான், அமாவாசையும் மாத்திடுவான், எதை வேணா பண்ணுவான். பக்தர்களை வந்து திருவிழா விழுந்தாச்சுன்னா என்னென்ன குழப்பையும் உண்டு அத்தனை குழப்பையும் பண்ணி தன் பக்தனை காப்பாற்றுவான். பொய் நம்பி அத்தனை பொய் எதுக்காக, தனக்காக இல்லை தன் பக்தர்களுக்காக. கிருஷ்ணனுடைய பொய் நமக்கு தந்தன்னா தெரியவா சொல்லும்போது சொல்ல, வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ராமனுடைய மெய்யும் கிருஷ்ணனுடைய பொய்யும் நமக்கு தஞ்சம். ஏன்னா கிருஷ்ணா காப்பாத்தான் விழுந்துட்டேன்னா என்ன வேணா போய் சொல்லுவான், கவலையே படமாட்டான். அஸ்வத்தாமாத குஞ்சரகன் தர்மரையும் சொல்ல வச்சிருப்பான், கவலையே படமாட்டான். யாருன்னு பீஷ்மர்லாம் கிடையாது, எதை பத்தியும் கவலை கிடையாது. யாரா பொய் தானே அழகா சொல்ல வச்சுருவான். அவனிடத்துல பயசன பொய் தானா வரும், நிறைய கிருஷ்ணன் நிறைய பொய் சொல்லியிருக்கான், சொல்லிட்டேதானே இருக்கான். அத்தனை பேரும் அத்தனை பொய் சொல்றாரு, அவ்வளவு பொய் சொல்றாரு. அதனாலதான் அவனை பத்தி எழுதினாலும் இதெல்லாம் பொய்யோ பொய்யோன்னு பயம் வந்துடும். அப்பப்ப கன்ஃபார்ம் பண்ணிப்பான், நாராயணன் எழுதும்போது அப்பப்ப கேட்டுப்பார், நிஜம் தானடா, ஆமா ஆமா கேட்டுப்பான். அதனால ஜெயதேவர் கூட ஸ்மரகரல கந்தனம் மமசிரசி மந்தனம் தேஜி பத பல்லவம் உதாரணம், இது பொய்யோ இது தப்போன்னு பயம் வந்துடும். ஏன்னா அவனை பத்தி எழுதினாலு இது பொய்யாயிருமோன்னு ஒரு பயம் உண்டு எல்லாருக்கும். ஆனா அவனை பத்தி எது எழுதினாலும் அது மெய் நிறுவனம் பண்ணிடுவான். நீ என்ன வேணா எழுதுவ, என்ன வேணா சொல்லுங்க, கிருஷ்ண பத்தி எது சொன்னாலும் அது சத்தியமாயிடும். அதுதான் கிருஷ்ணன், பெரிய பொய்யன். ஆனா உண்மையா சொல்ல போனா ராமன் தான் பொய்யன், கிருஷ்ணன் பொய்யனா கிடையாது. நான் மனுஷன் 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 சொல்ல, அப்புறம் என்ன சத்ருதேவ பிரபன்னாய தவாத் நீதி ஜாதக வசனம், ஒரு வாட்டி என் திருவடியில விழுந்துட்டா எல்லா பூமியும் அபயம் கொடுக்கிறேன் அப்புறம் என்ன வசனம், மனுஷன் தானே அப்புறம் எப்படி அபயம் கொடுக்க முடியும். கடைசியில பார்த்தா இவன் தான் பொய்யன், இவன் மெய்யே கிடையாது. இவன் தான் உண்மையா மெய்யன், கிருஷ்ணன் தான் மெய்யன். எல்லாருக்கும் காலில் வீடா காப்பாற்று உள்ளத உள்ளபடி சொல்லி காப்பாற்று இவன் மட்டும்தான். ஆனா பேர் என்ன கிட இவனுக்கு போய் நம்பி அவனுக்கு மெய் நம்பி அவ்வளவு பேரையும் இவனதான் நவநீத சோழன் யாருக்கா ஒன்னு கிருஷ்ணாவுக்கு கொடுத்தோன்றதா திருடா. ஆழ்வார்கள் நின்று சூர்தாசர் வரை காத்தது திருடா. இந்த கீர்ச்சோர் கோபிநாத்னு ஒருத்தன் இருக்கான், சைத்திரி மகா ரொம்ப பிடிச்ச ஒருத்தன், என்ன பாணியை அழகா தை பாயச பாணியை திருடி வச்சிருந்து அவ்வளவு அதே பேர சித்தலா இருக்கணும். கீர்ச்சோர் கோபிநாத்னே தேராஜித்தனுக்கு பட்டவன் அவனிடத்துல மனசு மயங்கன். இடத்துல மிகமாத்த மகாதேசியன் சொல்றா, அவனுடைய பொய்ய நினைச்சுட்டாலே நம்முடைய பொய்யெல்லாம் விட்டுப்படும். அவனுடைய கள்ளத்தனம் திருடுத்தனம் நினைச்சா நம்முடைய கள்ளத்தனம் நம்முடைய திருடுத்தனம் சொல்லும். அவன் அடுத்த மனைவியோட ஆனந்தமா உல்லாசமா இருந்தானே அதை நினைச்சாச்சும் நமக்கு அடுத்த வாரத்துக்கு அபிப்பிராயம் விட்டுப்படும். எத்தனைக்கெத்தனை அவனுடைய களவு அவனுடைய பொய்ய அவனுடைய சூது அவனுடைய ஏமாற்றத்தை நினைக்கிறோமோ அத்தனைக்கெத்தனை அதெல்லாம் நம்ம விட்டு போயிடுறான். இதுதான் கிருஷ்ணலீலா ஒரு பெரிய
பிளஸ் பாயிண்ட். எதெல்லாம் உலகத்தை நெகட்டிவ்னு சொல்றோமோ அதெல்லாம் நினைக்க நினைக்க அதெல்லாம் நம்ம விட்டு போறோம். நடக்குமா உலகத்தை எங்கேயாவது? எல்லாரும் பொய் சொல்லலாம், அதே திருடாது. ஆனா கிருஷ்ண கடந்த என்ன பொய்யே திருட்டுதான். கடத்தி வரைக்கும் திருடன் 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 திருடி தானே இருக்கான். ருக்மணியோட திருடின் தானே வந்தான். அதை அப்படி எடுத்துட்டா வந்தா போய் திருடிந்து அத்தனை தடவை போய் திருடிண்டு வந்தா பகிரங்கமா திருடிண்டு வரா. ராதிகாவ திருடுறானே, சத்தியபாமாவ திருடுறானே, யார திருடன் எல்லாத்தையும் திருடியே பழக்கம். துவாரகையில இருந்திருந்த கூட அர்த்தராத்திரியில தலிக உள்ள போய் வண்ணே திருடி சாப்பிடணும். ருக்மிணி விளாடி கேட்கிறா, பிரபு என்ன என்னமோ திருநடி, நம்ம கிரகமா இருந்த கூட திருடி சாப்பிட சுகமா இருக்குன்னு அர்த்தராத்திரியில எப்ப அனிருத்தன் பறந்து கொள்ளுதாத வாழாச்சு. அப்ப கூட இந்த திருடனுக்கு இந்த திருடுதான் அவ்வளவு சுகமா இருக்கு. ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லுவோம், ஆயுதம் எடுத்து தீர்மான். என்ன சொல்றது இவன் லீலைகளை, அவ்வளவு விசேஷமான ஒரு லீலை. அவனிடத்துல உள்ளத்தை பறி கொடுக்கலன்னா ஆச்சரியம், பறி கொடுத்துட்டோம்னா ஆச்சரியம் இல்லையா? அவனை பார்த்தாலே மனசு மயங்கி போயிடும். ஸ்ரீயோ புருஷனோ யாராயிரும் மயங்கியே ஆகணும். இதுல லீலா சுகர் பில்வங்கள மயங்கினது ஆச்சரியமே இல்லை. ஏன்னா அத்தனை திருடுத்தனம் அத்தனை கலதம் அவரிடத்துல இருந்தது. அத்தனையும் ஒட்டு மொத்தமா திருடிந்து போயிட்டான். சத்தியமா திருடன் தான். நமக்கு தெரியாமலேயே நம்முடைய பாபத்தை திருடக்கூடிய திருடன். நமக்கு தெரிஞ்சு பாபத்தை எடுத்தா வச்சுக்கோங்களேன், நமக்கே நம்மளை பார்த்தா ரொம்ப கேவலமா இருக்கும், சகிக்காது. அடுத்த நாள் கண்ணாடி முகத்தை பார்த்து பிடிக்காது. சமயத்தை நமக்கே ஏதாவது கோபப்பட்டுட்டோம், தப்பு காரி பண்ணிட்டோம்னா நம்ம முகத்தை பார்த்தா ஓங்கி குத்தலாம்னு நமக்கே தோணிக்காது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நம்முடைய பாபங்களை நமக்கு தெரிஞ்சு எடுத்தா வச்சுக்கோங்களேன், பைத்தியம் பிடிச்சிடும். சத்தியமா பைத்தியம் பிடிச்சிடும். நமக்கு தெரியாமலேயே நம்முடைய பாவத்தை திருடக்கூடிய மகா திருடன், பெரிய திருடன், சாதாரண திருடன் இல்லை. நிஜமாவே அப்படி ஒரு திருட்டுத்தனம் அவனுக்கு மட்டுமே தான் உண்டு. உலகத்துல யார் நம்முடைய பாவத்தை திருடுறதை காத்துருக்கா? இந்திரன் சந்திரன் தேவர்கள்லாம் நம்முடைய புண்ணியத்தை திருடிந்து சன்மானம் கொடுக்குற மாதிரி கொடுத்து நம்ம புண்ணியத்தை திருடுறான். அத்தனை தேவர்களும் ஏதான ஒண்ணு கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம இடத்துல இருக்க புண்ணியத்தை திருடுறான். இவன் மட்டுமே நம்ம இடத்துல இருக்க பாபத்தை திருடி மோஷத்தை கொடுக்கிறான். பெரிய திருடன் சோரன் கல்லன் தான். கல்லழகன் தானே, கல்லழகர்னு தானே அவனைய சொல்லிட்டு இருக்கும். அழகுல கூட ஒரு கள்ளத்தனம் உண்டு. அது ஒவ்வொருத்தருக்கு ஏத்த மாதிரி கள்ளத்தனமா அழகவரம் மாத்திக்குவான். அதுல இவன் தெரியாது, கைதே இருந்தவன். அவனிடத்திலே இந்த பில்வமங்கலருக்கு ஒரு ஆராத காதல். சிந்தாமணி ஜெயதி எல்லாம் சொல்லிட்டா கிருஷ்ணன் அனுபவிக்கணும்னு ஆசை வந்துடுத்து. எந்த கிருஷ்ணனை அனுபவிக்கிறது பெரிய கஷ்டம். பாலகிருஷ்ணனா, கோபாலகிருஷ்ணனா, ராதிகா ரமணனா, ருக்மிணி காந்தனா, துவாரகா தீசனா, சந்தான கோபாலனா, பார்த்தசாரதியா, இல்லாட்டி குந்தி ரேசிச்ச கிருஷ்ணனா, தரிசித்து பார்த்த கிருஷ்ணனா, பெரியாழ்வார் அனுபவித்த கிருஷ்ணனா, யசோதா பாலனா, நந்தநந்தனா, கோப குழந்தையா, காளியலர்தனமாத கிருஷ்ணனாலே இந்த கிருஷ்ண பக்தின்னு ஒண்ணு செலக்ட் பண்றதே பெரிய கஷ்டம். அதுக்கப்புறம் இதுல எந்த கிருஷ்ணன் ஒரு முடிவு வர்றதுல ஜென்மம் முடிஞ்சு போச்சு. இதுல எந்த கிருஷ்ணன் உனக்கு லயப்படன பெரும்பாடு நிஜமாவது தெரியுமா? பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான்மா பிரபத்தியது. அது மட்டும் சொல்லிட்டான். பல கோடி ஜென்மாவுக்கு பிறகுதான் கிருஷ்ண பக்தி வர்றது. வாசுதேவ சர்வமிதி சம்பாத்மா சுதுர்லபக. ஆனா அது எந்த வாசுதேவன் தான் தெரிய வரப்போம். சில பேருக்கு காளியன் அர்த்தனம் தான் பிராதானியமா இருக்கு, சில பேருக்கு வேணுகோபாலன் தான் பிராதானியமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் உருப்பி கிருஷ்ணனா இருந்தாலும் குருவாயிருப்பனா இருந்தாலும் மல்லேஸ்வரம் வேணுகோபால கிருஷ்ண சுவாமினா அங்க இருக்கிற வாழ் அபாரம் எட்டி பார்த்துடலாம். சத்ருபஜன் வச்சு ஜம்முனுதான் இருக்கான்னு தோணித்தானே சைடர். எவ்வளவுதான் இருந்தாலும் கேரளா கால குருவாயிருப்பன்னு அவர் ஈச்சம் வந்து ஆனந்தம் அவர் ஈ விறக்கம் ஓடி வந்து எங்க குருவாயிருப்பில சமானம் உண்டோ அப்படின்னு ரெண்டு மணிக்கு எழுந்து போய் பாக்குறதா குஷி என்றுதான். என்னதான் இருந்தாலும் திருப்பதி பெருமாள் மலை மேல இருந்தாலும் அவர் போய் பாக்குறது குஷிதான். என்ன கண்ணன் அடியினை எமக்கு காட்டும் இருக்குன்னு சார். யாரா திருப்பதி பெருமாள்ல கண்ணன் தாண்டா இருக்கான்ற நிகமாந்த மகாதேசியன் சொல்றார். சைத்தன்ய மகாபுரம் ரங்கன பாடல்கள் எங்க கிருஷ்ணன் தான் படுத்துட்டு இருக்கான்னு. அவளை அழகா ஸ்ரீரங்கம் போயிட்டு அங்க கோபால படுற சொல்ல இவன் தான் பரபிரம் பரமாத்மா நாராயணன்ட்டா. ஐயையோ தப்பா சொல்லு, இது எங்க கிருஷ்ணன் பாருங்க நான்கு பூஜை இல்ல அழகா இந்த கையில தேவேன்னு படுத்துட்டு கிடக்கிறான். இது எங்க கிருஷ்ணன் தான்ட்டான். அதனால இந்த கிருஷ்ணன் அப்பேற்பட்டவன். இதுல எந்த கிருஷ்ணன் பெரிய கஷ்டம். அதுல எல்லார காட்டிலும் விசேஷம் அத்தனை பேரும் பயங்கரது அப்படின்னா பிருந்தாவனம். ஏன்னா இவன் லீலையே பிருந்தாவனத்துலதான். துவாரகையில லீல இருந்தது, கோகுலத்திலே லீல இருந்தது. ஆனாலும் பிருந்தாவனத்துக்கு சமான் அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் இல்லவே இல்லை. கோலோக பிருந்தாவனத்தை காட்டிலும் விசேஷமானது நம்ம பிருந்தாவனம்.
ராதிகாராணி கேட்கிற ஒரு சந்தர்ப்பத்துல கோலோக பிருந்தாவனத்துல, கிருஷ்ணா எங்கடா பிரேமைய பத்தி நன்னா தெரிஞ்சுக்க முடியும், எங்க பிரேமையை நன்னா அனுபவிக்க முடியும்னுட்டா. உடனே பகவான் சொன்னா பூலோகம்னுட்டா. உடனே ராதிகாராணி கேட்கிறா, இவ்வளவு பெரிய பரமபதத்தை விட்டுவிட்ட, கோலோக பிருந்தாவனத்தை விட்டுவிட்ட, திருப்பார் கடல்லையும் விட்டுவிட்ட, இந்திரலோகம் சந்திரலோகம் ருத்ரலோகம் கந்தலோகம் இதெல்லாம் விட்டுட்டு இந்த பிரகிருதி மண்டலத்தை மாட்டிந்து கிடக்கிற இந்த பூலோகத்துல போயா பிரேமையுடைய அளவு தெரியும், பிரேமையுடைய அனுபவம் புரியும்னா. உடனே பகவான் சரி சொன்னேன், வெயில இருந்தா தாண்டி என்னோட அருமை தெரியும், மாயையில இருந்தா தாண்டி அந்த மாயை விட்டு விலகின சுகம் தெரியும், பிரேமியே இல்லாத இடத்துல எல்லாரும் அட்டைகள் போல் சுவைப்பதுன்னு சொல்லி சுயனமே பிராதாண்யமா இருக்கிற மனுஷ லோகத்துல உத்தமமான பிரேமையை நன்னா அனுபவிக்க முடியும். சத்தியம் இன்னைக்கு எல்லாம் தன் சுகம் தானே பிராதாண்யம், என்னுடையது என்னுடையது மாமக்காக எங்க பிராதாண்யம் இருக்கோ அங்கதானே தாவக்காகவோ அப்படி கூட இருக்க முடியுமா எப்ப தோன்றது. திருப்பதியில போய் மொட்டையோட மொட்டையா இருந்தா திருப்பதி மொட்டை அடிச்சுன்னா சொன்ன பெரிய விஷயம் இல்ல, எங்கேயோ மொட்டையே அடிக்காத இடத்துல போய் மொட்டை அடிச்சா மொட்டை அடிச்சா அப்படியா அப்படின்னு கேட்டான். அந்த மாதிரி எந்த இடத்துல சுயநலமே பிராதாண்யமா இருக்கோ அந்த இடத்துல சுயநலமே இல்லாத சுத்தமான அன்பு இருக்குமே, அதனால பூலோகம்தான் சிரேஷ்டம் தான். அதனால நம்முடைய பிருந்தாவனம் நிஜமாறு பரமபதத்தை காட்டிலும் கோலோக பிருந்தாவனத்தை காட்டிலும் சக்தி. ஏன்னு கேட்டா அது கிருஷ்ண பிரதேசம் இல்லை, ராதிகாவுடைய பிரதேசம். இனி வரைக்கும் அத பிருந்தாவனத்தை கிருஷ்ணனாண்டு இருக்கான், கிடையவே கிடையாது. ராதிகா ராஜ்யம் இன்னைக்கு கூட பாருங்க, ராதே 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 தான் மறந்து போய் நம்ம ராதே கிருஷ்ணான்னு சொல்லிட்டோம்னா கூட அங்க இருக்க குழந்தை கூட கேவலமா ஒரு பார்வம், யாரோ புதுசுன்னு சொல்லிடுவோம். அங்க போய் ராதே ஷியாம் ராதே கிருஷ்ணா புதுவான்னு நல்லா தெரியும். அங்க போய் நீங்க ராதே ராதேன்னு சொன்னாத்தான் சைக்கிள் ரிக்ஷா காரம் கூட நகரம் சொல்ல மாட்டோம், ராதே ராதேனா தானா வழி கிடைக்கிறது. ஏன்னா புருஷகார பூஜை தாயா தாயாருக்கு எப்போதும் எச்சம் தானே. ஏன்னா குத்துவள கெரிய கோட்டுக்கால் கத்திலின் மேலேறி மெச்சந்த தங்க சைனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்மை கொங்கையினை வைத்து கிடந்த மலர்மாதா வாய்கிறவாயின் இந்த நப்பின்மை கிராசி ராதிகா தானே. கிருஷ்ணனுடைய ஹ்லாதின்ற சக்தி தானே ராதிகா ராணி. கிருஷ்ணனுடைய அன்புக்கு உருவம் கொடுத்தோம்னா ஒவ்வொரு அன்பு இருக்கே, கிருஷ்ணனுடைய அன்புக்கு உருவம் கொடுத்தா அதுதான் ராதே. கிருஷ்ணனுடைய அன்புக்கு உருவம் கொடுத்தா அதுதான் ராதே. கிருஷ்ணனையே ஸ்மரிக்கும்படியான கீர்த்தனம் பண்ணும்படியான சிரவணம் பண்ணும்படியான ஒரு நாமம் ராதே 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 ராதே. கிருஷ்ணன் நிஜமாவே இந்த ராதேன்ற ஒரு சப்தத்துல இருக்கிற ஒரு ஞாபகத்துல இருக்கிற அழகு எந்த சப்தத்துக்கும் கிடையாது. ராதே ராதிகா ராதே, ஏன்னா அவனையும் அங்கே போயிடுறானே ராதே அப்படின்னு. அந்த ராதிகா ரமணன் எல்லாரை காட்டிலும் விசேஷமா அதுலயும் பிருந்தாவனம் கிருஷ்ண லீலாஸ்தலம், கிருஷ்ண அந்தப்புற ராதிகாவுடைய ராஜ்யம், ராதிகாவுடைய கிருபையில்லாம பிருந்தாவனத்தை பார்க்க கூட முடியாது, நினைக்க கூட முடியாது. ராதிகா கிருபை இல்லாம பிருந்தாவனம்ன்ற ஒரு விஷயம் சத்தியமா தெரியாது புரியாது. அவள் பர்ஸ்தானால பிறந்தாலும் பிறந்தது என்னமோ பர்ஸ்தானா ராஜ்யம் என்னது முழுக்க முழுக்க ரஜ ராணி தானே, அவள் ரஜ ரூபிணி ஆச்சு, ரஜேஸ்வரின்ற தெரியலாம். ரஜத்துக்கு ஒரே ஈஸ்வரி யாரு, ராதிகா ராணி. ரஜ மண்டலத்துல போய் எது சொன்னாலும் இடபெறாது, ராதே ராதேனா உடனே எல்லாருக்கும் காட்சி கிடைச்சோடாது. அதனாலதான் மீரா முதற்கொண்டு சைத்தன்ய மகாபிரபு முதற்கொண்டு மிகமாத மகாதேசிகன்லேருந்து அத்தனை பெரிய வேதாந்தம் தெரிஞ்சு கரைச்சி குடிச்சதா கூட பிருந்தாவனத்துல புல்லாய் திரவி தர வேண்டும் கதை. அந்த பிருந்தாவனம் அத்தனை விசேஷம், என்ன பகவானுடைய ஒரு பக்தை பிருந்தா தேவின்னு பேர். ஒரு யுகத்துல அவள் பக்தி பண்ணிட்டு இருக்கா, அவள் கணவன் பேரு ஜலந்தரன், பெரிய அசுரன் மகாபாபி பகவான் இல்லைன்னு சொல்ற பரமநாஸ்திகன், இவ்வளவு பரமநாஸ்திகவாதி. அவள் எப்பொழுதும் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஜபிக்கிற ஜபிங்கோ, ஏக நாமம் ஏக தெய்வத்துல மனசை கொண்டு லயத்துல வச்சிருக்கும், அதெல்லாம் தானா கிடைக்கும், இதெல்லாம் தேடி தேடி ஓடிங்க, இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும் எல்லாம் எங்கடாத்மா கிருஷ்ண சரணாரவிந்தங்கள்ல இருக்கு, அந்த விட்டுட்டு எங்க தெரியுமா அது கிடைக்க. அந்த திருவடி நிழல்ல ஒதுங்கணும், ஒதுங்கிட்டேன்னா போதுமே. அவள் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஜபிக்கிற ஒரு ஸ்திதிக்கு அவன் அட்டகாசம் தாங்க முடியல, பகவான் வதம் பண்ணிட்டான். வதம் பண்ண கையோட நேர இந்த பிருந்தாதேவி முன்னாடி வந்து நிற்கிறான். பகவானுடைய பக்திக்கு நான் ரொம்ப குஷியாயிட்டேன், முன்னாடி நிக்கிறது வெக்கமா இருக்கு, நான் ஒரு அடாத காரியம் பண்ணிட்டேன் என்னன்னு கேட்கிறேன். உன் கண வதம் வந்திருக்கேன், உன்னே கைகூப்பிண்ட கண்கள் ஆனந்த பாஷம், என்ன ஒரு பாக்கியம்.
லோகத்துல யாருக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கும், என் கணவனுக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சது, உன் பரம அனுகிரகம் பிரபோ, நீ யார வதம் பண்ணணும், எப்படி வதம்னு உனக்கு தெரியும், எல்லாம் உன் இஷ்டப்படி ஆடுகின்ற ஒரு ஜீவ கோடிகள் தான், என் கணவன் இவ்வளவு நாள் நீ வச்சிருந்த, நீயே எடுத்திருந்த, எனக்கு நல்லா தெரியும். பகவானுடைய பக்தியை பார்த்து, ஸ்ரத்தையை பார்த்து, வினயத்தை பார்த்து, தன் மேல இருக்கிற அசாத்தியமான விசுவாசத்தை பாரு, என்ன வரமானம்னு நான் மனுஷியா பிறந்து ஒரு பெரிய சுகம் ஒண்ணும் அனுபவிக்கல, நம்ம உணர்ந்து அனுபவிச்சோம். ஆனா எனக்கு நீ விளையாடும்படியான ஒரு லீலா ஸ்தலமா மாறிட்டா போதும், நீ ஆடணும் பாடணும் குதிக்கணும் விளையாடணும் படுத்து தூங்கணும் மரத்து மேல குதிக்கணும், உன்னுடைய அந்தரங்கமான உயிரைகள் எல்லாம் நான் என்னிடத்துல நடைபெறணும், அந்த மாதிரி என்ன ஒரு லீலா ஸ்தலமா ஒரு வனமா படைச்சு விட்டேன். அதனாலேயே அந்த பிருந்தா தேவிய பிருந்தா வனமா வந்து பிருந்தா நாளே துளசி நத்தம், எங்கெல்லாம் துளசி இருக்கோ அங்கெல்லாம் எம்பெருமான் இருக்கான். துளசி காணனம் எத்தர பத்மவனானிச்சு எத்திர பத்மவனானிச்சு வசந்தி வைஷ்ணவோ எத்திர தத்திர சந்நிஹிதோ அதி, எங்க துளசி இருக்கோ எங்க பத்மபுஷ்பம் தாமரை இருக்கோ எந்த இடத்துல வசந்தி வைஷ்ணவர்கள் பகவத் பக்தர்கள் இருக்காளோ அந்த இடத்துல நித்தியம் சந்நிஹிதோ அரிஹி, எங்க பக்தர்கள் இருக்காளோ அங்கதான் பகவான் இருக்கான். அந்த மாதிரி ஒரு பிருந்தாவனமா இவள் மாறிட்டா, அப்போதுல இருந்து காத்துண்டு கிடக்கிறான். ராமவதாரம் முடிஞ்சு கிருஷ்ணவதாரம் ஆரம்பிச்சு இவன் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒரு இவள் ஒருத்தி மகனாய் ஒழித்து வர மதுராலேந்து கோகுலம் வந்து அங்க விளையாடி ஒவ்வொருத்தரையா வதம் பண்ணி வதம் பண்ணி வதம் பண்ணி வதம் பண்ணி எல்லாரையும் வதம் பண்ணி நலகோபுர மணிக்கிரீவர்களுக்கு நல்ல கதியெல்லாம் கொடுத்து அவ்வளவு வளக எல்லாருக்கும் நல்லதுன்னு ஒரே ஒரு உபநந்தனுக்கு தோணிப்பீங்க, ஒண்ணு சரியில்லை. இந்த கோகுலத்துல கிருஷ்ணனுக்கு எல்லாமே கெடுதலா இருக்கு, பக்கத்துல ஒரு சின்ன வனம் இருக்கு ரொம்ப அழகா இருக்கு, பிருந்தாவனம்னு பேரு, அந்த இடத்துக்கு போயிட்டோம் நல்லா பசுக்கள் எல்லாம் புல்லு மேயும், பக்கத்திலே யமுனை சில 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 ஓடி இருக்கா, பக்கத்திலே கோவர்தனம் இருக்கு, குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும், ரமணீயமான இடம், மதுரமான இடம், ரொம்ப அற்புதமான இடம், அங்க போகலாமா கேட்க எல்லாம் தயாரிக்கும் குஜிக்கிறான் பிருந்தாவனம்னு சொன்ன உடனேயே. ஏன்னா அப்படி ஒரு தவிப்பு தவிக்கிறான் அந்த பிருந்தாவன தேவி, பிரபோ வரமாட்டியா, மதுராவுக்கு வந்தான் பகவான், பரமபதத்திலேருந்து இறங்கி மதுராவுக்கு வந்தான், மதுராலேருந்து இக்கரைக்கு இருக்க கோகுலத்துக்கு வந்துட்டான், கோகுலத்துக்கு வந்தவனுக்கு என்கிட்ட வரத்துக்கு ரொம்ப தூரம் ஆக போறதா, எனக்கு பக்குவம் வரும்போது வருவான், பகவானே வந்துடு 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 வந்துடுன்னு கதறின கதறின. தெரிஞ்ச ஒருத்தர் பக்கத்து தெரு வரைக்கும் வந்திருக்கான், இந்த ஊருக்கு வந்திருக்கான், நம்ம வரத்துக்கு வந்துடலாம், அதுவும் பக்கத்து தெரு வந்துட்டானா கட்டாயம் வந்துடலாம், பக்கத்தாளுக்கு வந்துட்டோம் வந்து பார்த்துட்டு போறதுதான். அந்த மாதிரி பிருந்தாவன தேவி பகவான் இந்நில கருணை கொண்டு பரமபாதத்திலேருந்து இறங்கி திருப்பார் கடல் வந்து திருப்பார் கடல்லேருந்து இறங்கி மதுராபுரிக்கு வந்து மதுராபுரியிலேருந்து கோகுலத்துக்கு வந்துட்டான், இன்னைக்கோ நாளைக்கோ கொஞ்ச நேரத்தையோ எப்ப வேணா என் கிச்சாவல் என் இடத்துக்கு வந்துருவான், அந்த திருட விஸ்வாசம், விஸ்வாசம் என் பகவான் என்கிட்ட வருவான், இது மாறக்கூடாது, வருவானா வரமாட்டானா, வருவானா வரமாட்டானா, வருவான்னு நினைப்போம், உடனே எடுத்து வைப்பான் வரமாட்டான், திருநாள் உட்காந்துருவான், அவன் வர விடுறதில்லை, அவன் வரான், நம்ம வர விடுறது இல்ல, வர வெக்கணும் தயல, கால் தானே ஓடி வரணும், கால் நிக்கப்படாது அவனுக்கு, திரௌபதி கூட ஓடி வந்தானே கோவிந்தா குண்டரி லட்சமாம் சரணாகவே சொல்லி முடிக்க வந்துட்டானே, ஆதி மூலமேனு கத்தி முடிக்கல, இவன் கத்தினவனும் பரபரப்பா இல்லை, எத்தனையோ பேர் கேட்ட அவளுக்கும் பரபரப்பு இல்லை, கடிச்சுருக்க முதலைக்கும் பரபரப்பு இல்லை, காப்பாற்றணும் பரபரப்பு, எங்க கதை எங்க சக்கரம் எங்க எல்லாம் கதகம் குடி குடி ஓடி வரணும், எல்லாத்தையும் மறந்துட்டு ஓடி வரோம், ஓடி வந்து கௌரவர் உட்காந்து உட்கார வேகத்துல கௌரவன் அடிங்கி விட ஒண்ணும் புரியல, அஞ்சு நிமிஷத்துக்கு அவருக்கு அத்தனை வேகம், இன்னும் வேகமா போ இன்னும் வேகமா போ, அத்தனை பரபரப்பு, பக்தவசலன் அப்பேற்பட்டான், இவ்வளவு தூரம் வந்துட்டான்னா நம்ம இடத்துக்கு அது கஷ்டமா, இந்த பாரத பூமியில இவ்வளவு அழகா லீலைகள் பண்ணி இத்தனை பேர் கிருபை பண்ண பகவானுக்கு நமக்கு ஒரு தரிசனம் கொடுத்தது பெரிய கஷ்டமா, கஷ்டம் இல்ல, நம்ம கேட்டோம்னா கொடுத்துருவோம், கஷ்டமே கிடையாது அவனுக்கு, என்ன கஷ்டம், எத்தனை பேர் கிருபை பண்றான், இங்கேயோ ஒரு பட்சி ஏறுறோ ஒரு குஞ்சு போட்டுட்டு அது பாட்டு இறதுறது, அந்த குஞ்சு காப்பாத்துறானே, இங்கேயோ இந்த விஷத்தை காப்பாத்துறானே, கடல்ல இருக்கிற மீனை காப்பாத்தணும், அவர் மீன் குட்டியை காப்பாத்தணும், அங்கேயே பெரிய திமிங்கலம் இருக்கு அதையும் மீறி அதை காப்பாத்தின் இருக்கான், எத்தனையோ விரட்சங்கள் எத்தனையோ பட்சிகள் எத்தனையோ கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் எத்தனையோ மனுஷர்கள் இவ்வளத்தையும் காப்பாற்ற பகவானுக்கு இந்த அஞ்சு அடி ஒசரம் ஒரு 50 கிலோ வெயிட் இதை காப்பாற்றுறது பெரிய கஷ்டமா, இது கஷ்டமா, கஷ்டத்தை சேர்த்தியே கிடையாது,
இத்தனையும் காப்பாற்ற நம்மையும் காப்பாற்றுவான், நம்ம காப்பாற்ற அத்தனையும் காப்பாற்ற, இவ்வளவுதான் நமக்கு தெரிய வேண்டும். எல்லாத்தையும் அவன் காப்பாத்திட்டு இருக்கான். உனக்கு என்ன போச்சு, உனக்கு என்ன போச்சு, குழந்தை இருக்குன்னா அப்பா தனக்கு காப்பாத்துறதுன்னா பாக்க தனக்கு வேண்டதெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கிக்கிறது, அந்த மாதிரி நம்ம கேட்டு கேட்டு வாங்கி அவ்வளவுதான். அப்பா அத்த மாதிரி எப்படி பாரு, அது பாத்துக்க அவர் பாத்துக்க அவருக்கு தெரியுமே நமக்கு என்ன போச்சு, பரமபிதா அவன் இருக்கானே. அதனால இந்த பிருந்தாவன தேவி காத்து நடக்கிற எம்பெருமான் மரணம் மரணம் மரணம், கிருஷ்ணா வந்துடுறா கிருஷ்ணா வந்துடுறா, இன்னைக்கு வந்துரு வெளடா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பகல் பொழுது கண்ணை முழிக்கும் பொழுதே பிருந்தாவன இன்னைக்கு என் கிருஷ்ணன் வருவான்னு கண்ணை முடிக்கிற, காத்தால எழுந்துக்கும் போது எனக்கு நீ கிருஷ்ண தரிசனம் முன்னே எழுந்துக்கணும், ராத்திரி படுத்துனா எனக்கு நீ கிருஷ்ணனோட விளையாடுறான், நீ கிருஷ்ணனோட தூங்கப்படும் படுத்துக்கணும். சத்தியம் எத்தாவம் தத்பவதி, இதெல்லாம் கிருஷ்ணனுக்கு ஞாபகப்படுத்த இல்லை நமக்கு ஞாபகப்படுத்தும் இல்லை, நமக்கு பகவான் கூட இருக்கான் நமக்கு ஒரு ஞாபகம் வரதுக்காக இத்தனை பிரயாசம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த பிருந்தாவன தேவி பகவான் வரணும் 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 எங்கரா கதறா அழறா துடிக்கிற பகவான் வருவான்னு நம்பினான். ஏன்னா எப்படின்னா கிருப பண்ணி தானே ஆகணும். அடுத்த திருமதி அவர் சொல்றாரு, இன்றாக நாளையே ஆக இனிச்சிறிதம் நின்றாக நின்னருளும் என் பாலவை நன்றாக நான் உன்னை அன்றி இலை என் கண்டாய் நாரணனே நீ என்னை அன்றி இலை அப்படின்னு. இந்த பாத்திரத்துடைய அர்த்தம் நாளைக்கு பார்க்கலாம். ராதே கிருஷ்ண ஜெய் சங்கர் மகாராஜ், ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே, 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 உள்ள கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே, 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 ராதே கிருஷ்ணா
Shanti, Shanti, Shanti.